सिद्धि विनायक मूर्ति की जय। जानकी कांत स्मरण जय जय राम राम। गोपिका जीवन स्मरण गोविंद गोविंद। हर हर नमः पार्वती पतये हर हर महादेव। श्री सद्गुरु स्वामिनः जय। आंजनेय स्वामिनः जय। सदा बालरूपापि विघ्नद्रिहंत्री महादंति वक्त्रापि पंचास्यमान्या विधीन्द्रारिमृग्या गणेशाभिधामे विधत्तां श्रियं कापि कल्याणमूर्ति। श्यामा काचन चंद्रिका त्रिभुवने पुण्यात्मनामानने सीमा शून्य कवित्ववर्षजननी याः कापि कादम्बिनी महारारातिमनोविमोहनविधौ काचित्तमः कन्दळी काहमाक्ष्याः करुणाकटाक्षदगरी काहमायमे कल्पतां शारदा शारदाम्भोजवदना वदनाम्बुजे सर्वदा सर्वदा अस्माकं सन्निधिं सन्निधिं क्रियात् श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादशंकरं लोकशंकरं सदाशिवसमारंभां शंकराचार्यमध्यमां अस्मदाचार्यपर्यन्तां वंदे गुरुपरंपरां अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचंद्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहम्। यदीयाङ्घ्रिचिन्ता सुपूता च वाणी यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यं तमेवेन्दुचूडाख्यदिव्यावतारं मनोवाक्शरीरैः गुरुश्रेष्ठमीडे सदात्मध्याननिरतं विषयेभ्यः पराङ्मुखं नौमि शास्त्रेषु निष्णातं चन्द्रशेखरभारतीं दोहर्भिर्युक्ता चतुर्भिः स्फटिकमणिमयीं अक्षमालां दधाना हस्तेनैकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं चापरेण बाहसा कुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभा भासमाना असमाना सा मे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना कूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविता शाखा वन्दे वाल्मीकिकोकिलं वाहल्मीकेः मुनिसिंहस्य कवितावनचारिणः। शृण्वन् रामकथानादं को न याति परां गतिं यः पिबन् सततं रामचरितामृतसागरम् अतृप्तः तं मुनिं वन्दे प्राहचेतसमकल्मषम् आञ्जनेयमतिपाटलाननं काञ्चनाद्रिकमनीयविग्रहं पारिजाततरुमूलवासिनं भावयामि पवमाननन्दनं वैदेहीसहितं सुरद्रुमतले हैहिमे महामण्टपे मध्ये पुष्पकमासने मणिमये वीरासने सुस्थितं अग्रे वाचयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परं व्याहाख्यान्तं भरदादिभिः परिवृतं राहमं भजे श्यामलं। नमोऽस्तु रामाय सलक्ष्मणाय देहव्यै च तस्यै जनकात्मजायै नमोऽस्तु रुद्रेन्द्रयमानिधेभ्यः नमोऽस्तु चन्द्रार्कमरुद्गणेभ्यः पीताम्बरं करविराजितशङ्खचक्रकौमोदकीसरसिजं करुणासमुद्रं राधासहायम् अतिसुन्दरमन्दहासं वाहतालयेशमनिशं हृदि भावयामि श्रुतिस्मृतिपुराणोक्तधर्मघोषणनिस्तुलं।
भक्तवात्सल्यजलधिं पूर्णानुग्रहकारिणम् उपन्यासमहारत्नम् अज्ञातकटुभाषणम् अनन्तरामयोगीन्द्रम् मद्गुरुं श्रेयसे भजे मुहुकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं त्र्यम्बक पुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शाहस्तारं कुलदैवतं विराजन्तं त्रिनयने वळ्ळीसेनापतिं प्रभुं वाञ्छितार्थप्रदं वन्दे षण्मुखं कुलदैवतं बुद्धिर्बलं यशोधैर्यं निर्भयत्वमरोगता अजाड्यं वाक्पटुत्वञ्च हनुमत्स्मरणात् भवेत्। அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றீத்தாவி அஞ்சிலே ஒன்றாராக ஆஹாரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அடித்து காப்பான் ஊஹு நிறைச்சுவர் வைத்து என்பு தூண்ணாட்டே உரோமம் மேய்ந்து ஒன்பது வாசல் தானுடை குரம்பை பிரியும் போது உந்தன் சரணமே சரணம் என்றிருந்தேன் தேனுடை கமல திருவி நிற்கரசே திருகி கொள்மா நெடுங்கடல் கிடந்தாய் நானுடை தவத்தால் திருவடி அடைந்தேன் நைமிஷாரண்யத்துழந்தாய் ஸ்ரீஹரையே நமஹ। சீதாலக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீராமச்சந்திராய பரபிரம்மணே நம குருபவன புரேஷாய நம சத்குரு சரணாரவிந்தாபியா நம வாக்தேவியை நம ஓம் ஹனுமதே நம ஸ்வஸ்த்யஸ்து சமஸ்த சன்மங்களானி சந்து சமஸ்தைஸ்வர்ய ப்ராப்திரஸ்து ஸ்லோகைகதேச ஸ்ரவண பட்டன மாத்ரேண வக்துஷ்ச ஶ்ரோத்ருணாம் தர்மாதி நிகில புருஷார்த்த சித்திப்பிரதே சமஸ்தகலிகல்மஷாபனோதனபுதரே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகீய ஆதிகாவ்யே சுந்தரகாண்டே அத்ய வர்த்தமான கதா பிரசங்கஹ பூர்வகதா சங்கிரஹஶ்ச ஸ்ரீஹரயே நமஹ। ஸ்ரீயப்பதியான ஸ்ரீ குருவாயூரப்பனுடைய பரமானுகிரக விசேஷத்தால் நடந்து வரக்கூடிய இந்த சிரவண யுக்தத்தில் பூர்வ சரித்திரத்தில் விடிகாரத்தால் எழுந்திருந்து ராவணன் சீதையை பார்க்கணும்னு ஒரு சில சிப்பந்திகளோட மேளதாள வாத்திய கோஷங்களோடு வராய் நிறைய ஆபரணங்கள்லாம் தரிச்சுன்னு வந்தானான் வால்மீகி சொன்னார் பூஷிதோபி பயங்கரார் அலங்காரம் பண்ணாலும் சில பேருக்கு தான் பொருந்தும் இது எது போல நுட்டாள் ருத்ரபூமியில் இருக்கக்கூடிய அக்னி ஆட்டமா அதுக்கு கௌரவம் இல்லை நுட்டாள் பூஷிதோபி பயங்கரா சீதிகை பார்த்து பலவாறு பேசினாள் கம்பர் சொல்ற போது குடிமை மூன்று உலகுக்கும் செய்யும் கொற்றத்து அடிமை அருளியாக முடியின் மேல் புகழ் உயர் கையின் படியின் மேல் விழுந்தாக பழி பார்க்கலாக ரெண்டு கையும் தூக்கி சிரஸ் மேல வச்சுண்டு மூலகங்களும் எனக்கு அடிமையா இருக்கு அப்பேற்பட்டு நான் உங்ககிட்ட வந்து அடிமையாட்டமா பிரார்த்திக்கிறேன்னு கீழ் விழுந்தான் தனக்கு வரப்போகின்ற பழியை நினைச்சு பார்க்காத ராவணன் ராவணன் பேசக்கூடிய பேச்செல்லாம் வெளிப்படையா பார்க்கிற பொழுது ஒரு காமகுனதுடைய பெதற்றல் ஆட்டமா இருக்கும் உள்ள பார்த்தா ஸ்ரீவித்யாபரமா அம்பாளாக ஜெகன்மாதா சீதையை ஆராதிக்கிறதுக்காக கொண்டு வந்தாங்க என்று தேஜூரி சாஸ்திரால் ஒரு தீசிஸ் டெவலப் பண்ணிருக்காருன்னு சொல்லி அதை அனுசரித்து சில ஸ்லோகங்களுக்கு ஸ்தூலமான அர்த்தம் சூக்ஷ்மமான அர்த்தம் ரெண்டையும் நேற்றைய தினம் பார்த்தோம். இந்த ராவணன் பேசக்கூடிய பேச்சுக்கு தான் பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது ஆனால் சீதை பதில் சொல்லாமல் இருந்துவிட்டா மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறின்னு
அவன் தப்பா கணக்கு போடப்படாதுங்கிறதுக்காக என்ன பண்ணாளா, துக்கார்த்தா ருதி சீதா வேகேபமானா தபஸ்வினி சிந்தயந்தி வராரோஹா பதிமேவ பதிவிரதா திருணமந்தர தக்ருத்வா பிருத்யுவாச சுசிஸ்மிதா நிவர்த்தய மனோமத்தா ஸ்வஜனே க்ரியதாம் மனஹ சாது தர்மம் அவேக்ஷஸ்வ சாது சாது வ்ரதஞ்சர யதா தவ ததான்யேஷாம் தாஹாரார்க்ஷ்யா நிஷாசரா. ராமனையே ஸ்மரணம் பண்ணி கண்ணால கண்ணீர் பிடுக்கி ஒரு புன்னகையோட முகத்தை திருப்பி வச்சிருந்து துரும்ப கிள்ளி போட்டு பேசினாளாம். சுச்சிஸ்மிதான்னு இருக்கு. சுச்சிஸ்மிதானா ரொம்ப சுத்தமான ஒரு புன்னகை அது. சாதாரணமான ஒரு புன்னகை நினைச்சு ஏமாந்து போயிடாத. அந்த புன்னகைக்கு என்ன அர்த்தம்னா, இந்த உலகத்துடைய ராஜ்யத்தை முழுக்க நான் ஜனகனுக்கு கொடுக்குறேன்னு சொன்னியே, உன் ராஜ்யமே உனக்கு நிற்க போதில்லை, நீ ஊரையும் உலகத்தையும் ஜெயிச்சு எங்கள் அப்பாடு கொடுக்குறேன்னு சொன்னியே, உன் பேதமை நினைக்கு நினைச்சு சிரிக்கிறேன் என்று பிரத்யுமாச்ச சுச்சிஸ்மிதா. ராமன் உயிரோடு இருக்கானா இல்லையா, விரதி ஸ்தண்டித சாகிச்ச சங்கே ஜீவதி பானவா அப்படின்னு சொன்னியே, உன் உயிரே நிற்க போறதில்லை, ராமன் உயிரோடு இருக்கானா இல்லையான்னு பேசுறியே, இந்த பைத்தியக்காரத்தனத்தை நினைச்சு சிரிக்கிறேன் என்று பிருத்யுவாச்ச சுசிஸ்மிதா. அது மாத்திரம் இல்லை, உனக்கு வரப்போகின்ற ஆபத்தை கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காம ஹோகாயின்னு குதிக்கிறியே, உன் பைத்தியக்காரத்தனத்தை நினைச்சு நான் சிரிக்கிறேன் என்று பிருத்யுவாச்ச சுசிஸ்மிதா. இந்த சுச்சிங்கிற பதத்துக்கு சுத்தம்னு ஒரு அர்த்தம், சுச்சினா அக்னின்னு ஒரு அர்த்தம், அக்னி சுச்சிஹி அப்படின்னு தைத்திரிய சம்மித சொல்லுறது. அக்னினா சுச்சினா அக்னி, இது வந்து வெறும் சிரிப்பு நினைக்காத, உன்னை அழிக்கிறதுக்காக ஏற்பட்ட நெருப்புடா இது. பிருத்யுவாச்ச சுசிஸ்மிதா திருணமந்தர தக்ருத்வா பிருத்யுவாச்ச சுசிஸ்மிதா. ஒரு துரும்ப கிள்ளி போட்டாள்னு இருக்கு. கம்பனும் அப்படிதான், மல்லறி திரடோள் வஞ்சன் மனம் பிரிதாகும் வண்ணம் கல்லொடும் தொடர்ந்த நெஞ்சம் கற்பின் மேல் கண்டதுண்டோ இல்லொடும் தொடர்ந்த மாதற்கு ஏய்வன வல்லவிய சொல்லிது தெரிய கேட்டி துரும்பென கனன்றி சொன்னாள். அதே துரும்பு திருஷ்டாந்தத்தை தான் கம்பனும் சொன்னான். ஏன் துரும்புக்கிளி போட்டாள்ங்கிறதுக்கு ஏராளமான வியாக்கியானங்கள். இந்த சமயத்தில் பகவான் அந்தரியாமியானது என்னென்ன வியாக்கியானங்களை பக்தர்களோட ஸ்ரோதாக்களோட ஷேர் பண்ணிக்கும்படியாக வைக்கிறானோ அதை உங்களோட சேர்ந்து பகிர்ந்துக்கிறது. நான் இருக்கக்கூடிய இடத்த நீ தேடி வந்திருக்க, அதனால நீ எனக்கு அதிதி. உனக்கு தர்மம் தெரியாமல் இருக்கலாம், நான் என் தர்மத்தை மீறத்துக்கு தயாராக இல்லை. அதிதிக்கு ஆசனம் போடணும், அதனால இந்த துரும்ப ஆசனமாக போட்டேன் அப்படின்னு ஒரு காரணம். சாதாரணமான அதிதி இல்லை, ராஜாணி ராட்சசாலுக்கள் தான் ராஜா. அதனால சாதாரண புல்லாக இல்லாமல் இந்த புல்லுலேயே ராஜாவாக இருக்கக்கூடிய குஷ தர்மத்தையே உனக்கு ஆசனமாக போட்டேன் என்று திருணமந்தர தக்ருத்வா. நீயோ பிறப்பாக பிராமணன், நான் க்ஷத்திரிய ஸ்திரீ, உனக்கு எடுத்து உபதேசம் பண்ணுறதுக்கு சாஸ்திரம் எனக்கு இடம் கொடுக்கலை. இருந்தாலும் உபதேசம் பண்ண வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்குது, அதனால் இந்த துரும்பு மூலமாக உபதேசம் பண்ணுறேன் என்று திருணமந்தர தக்ருத்வா. நீ வயசில் ரொம்ப முதிர்ந்தவன், நான் வயசில் ரொம்ப சின்ன குழந்தை, உனக்கு எடுத்து உபதேசம் பண்ணக்கூடிய வயசு எனக்கு இல்லை, ஆனால் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறதுனால இந்த துரும்பு மூலமாக உபதேசம் பண்ணுறேன் என்று திருணமந்தர தக்ருத்வா. நம்மாத்துக்கு ஒரு அதிதியாக வந்த கிராமாந்தர வீடு, வயல் வரப்போட பின்னாடி மாட்டுக்கொட்டை, மாட்டுக்கொட்டில் அதெல்லாம் இருக்குது. மெயின் ஹாலில் உட்காத்தி வச்சார், ஒரு நிமிஷம் இருங்கோ வா வரேன்னு சொன்னார். கொல்லை வழியாக போனால் மாட்டுக்கொட்டிலேருந்து ஒரு பெரிய வைக்க போற கொண்டு வந்து இதை வந்திருக்கக்கூடிய அதிதிக்கு முன்னாடி கொண்டு வச்சு நீங்கள் அவசியம் மறுக்காமல் இதை ஏற்றுக்கணும்னு சொன்னால் வந்தவருக்கு எப்படி இருக்கும், எனக்கு டீ காஃபி கொடுக்க வேண்டாம், தீர்த்தம் கூட கொடுக்க வேண்டாம்,
ஏத்தாப்புல வைக்க போற வச்சு ஏத்துங்கன்னு சொல்றாளே, என்னை பார்த்தா மனுஷனா தெரியறதா மாடா தெரியறதா அப்படின்னு கோபம் வருமா வராதா? வந்தவருக்கு, வந்திருக்கக்கூடிய ராவணனுக்கு இந்த மாதிரி ஒரு துரும்ப போட்டா அது எப்படி ஆதித்யமாகும்? யாரு மனுஷன், யாரு மிருகம்? இவா ரெண்டு பேருக்கும், மனுஷனுக்கும் மிருகங்களுக்கும் என்ன வித்தியாசம்னு ஒரு பிராச்சீனமான சுபாஷிதம் சொல்றது. ஆகார நித்ரா பயமை துணிஞ்ச சாமான்யமே தத் பசுபிர் நராணாம் தர்மோஹி தேஷாம் அதிகோ விசேஷ தர்மே நகீனா பசுபி சமானா. மிருகங்களும் சாப்பிடுறது, மனுஷனும் சாப்பிடலாம். மிருகங்களும் தீர்த்தபானம் பண்ணுறது, மனுஷனும் தீர்த்தபானம் பண்ணுறான். மிருகம் தீர்த்தத்தை மாத்திரம்தான் பானம் பண்ணும். மிருகங்களும் தூங்கிறது, மனுஷனும் தூங்குறான். மிருகங்களும் வம்ச விருத்தி பண்ணுறது, மனுஷனும் பண்ணுறான். எல்லாம் ஒரே மாதிரி தானே இருக்கு, எதில் வித்தியாசம்னா தர்மோஹிதேஷாம் அதிகோ விசேஷா. தர்மங்கிற கன்செப்டே மனுஷனுக்கு தான். மாட்டுக்குட்டியில் போய் பார்த்தீங்கன்னா ராத்திரி 1 மணிக்கு 2 மணிக்கெல்லாம் ஏற்கனவே பல மணி நேரம் முன்னாடி உள்ள கிரகிச்ச வெக்கையிலையோ புல்லையோ எடுத்து ரீகர்கிட்டேட் பண்ணி ஆசை போட்டுட்டே இருக்கும் மாடு. ஜென்ரலாக 24 மணி நேரத்தில் 22 மணி நேரம் வாய் அசைஞ்சுட்டே இருக்கும் மாடு. இதெல்லாம் மாட்டுக்குட்டியில் போய் வேரியஸ் டைமிங்ஸ் அதில் கவனிச்சாதான் தெரியும். ராத்திரி 1 மணிக்கு சாப்பிடக்கூடிய காலமாக, ராட்சச வேலை இல்லையா அப்படின்னா இது நமக்கு தான். நம்ம டீசெண்டாக ஒரு டயத்துக்குள்ளே சாப்பிடணுங்கிறது நம்ம தர்மம். அந்த மாடுகளுக்கு கிடையாது, மிருகங்களுக்கு கிடையாது. ஏகாசி அன்னைக்கு அது மாட்டில் புல்ல சாப்பிட்றதே, அது மாட்டில் வெக்கையோல சாப்பிட்றதே, ஏகாசி உண்டா அமாவாசை உண்டா, மாடுக்கு என்ன தெரியும்? மனுஷனுக்கு புத்தியை கொடுத்து ஆராதறிவை கொடுத்ததுனால. அது மாத்திரம் இல்லை, இந்த ஆராதறிவே இவன் தன்னை உயர்த்தி கொண்டு மறுபடியும் ஜென்மா வராமல் இருக்கக்கூடிய வழியை தேடிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த விவேக சக்தியை பகவான் கொடுத்துருக்கார். அதுக்கு தர்மங்கிறது பெரிய சாதனை. தர்மங்கிற சாதனை இல்லைன்னா மோட்சங்கிற சாத்தியத்தை என்னமா அடைய முடியும்? அதனால தர்மங்கிறது மனுஷனுக்கு மாத்திரம்தான். தர்மத்தை விட்டு எவன் ஒருத்தன் விலகி இருக்கானோ அவன் மிருகத்துக்கும் அவனுக்கும் வித்தியாசம் இல்லை. நீயோ தர்மத்தை விட்டு விலகினவனாக இருக்க, அதனால மிருகத்துக்கு சமமாக இருக்க, உனக்கு தகுந்த ஆதித்யம் இந்த புல்லு தான் என்று திருணமந்தர தக்ருத்வா பிருத்யுவாச்ச சுசிஸ்மிதா. ஒரு பதிவிரதா ஸ்திரீ சூரியனை கூட பார்க்க மாட்டாள்னு ஒரு நியாயம். இந்த சூரியம் பஷ்யந்தி ராஜதாராக. இன்னைக்கும் கேரளத்து கோவில்களில் குருவாயூர் மாதிரி க்ஷேத்திரங்களில் பார்த்தேன்னா கார்த்தால 6:30 மணிக்கெல்லாம் சீக்கிரமாக சுவாமி தரிசனத்துக்காக வரக்கூடிய சில ஸ்திரீகள் கொடை எடுத்துன்னு வருவாள். மழை காலமாக இருக்காது, நல்ல வெயில் காலம், ஆனால் 6:30 மணிக்கு வெயிலே இல்லை. அப்போ தான் சூரியன் உதயமாயிருக்க, அப்போ எதுக்காக கொடை எடுத்துன்னு வரானா, அவள்லாம் அந்தர்ஜனம்னு பேர். அந்தர்ஜனம் பேரை பார்த்தாலே தெரியுது, உள்ளே இருக்கக்கூடிய ஜனங்கள் வெளியில் வரமாட்டா. சுவாமி தரிசனத்துக்காக வரக்கூடிய சமயத்தில் சூரியன் கூட தன்னை பார்க்கப்படாதுங்கிறதுக்காக டோக்கனாக தன்னுடைய முகத்தை கொடையால் மறைச்சிண்டு வரா. திருவனந்தபுரத்தில் ரொம்ப வருஷம் பிரவச்சனம் பண்ணிருக்கேன். அங்கே பத்மநாப சுவாமி கோவில் பக்கத்தில் ஒரு தனி என்க்ளோஷர் இருக்குது, கலை நிகழ்ச்சிகள்னா சங்கீத நிகழ்ச்சிகள்னா நடத்துறதுக்கு. அதில் தனியாக ஒரு பாகம் ராஜகுலத்தை சேர்ந்த ஸ்திரீகள் சிரவணம் பண்ணுறதுக்கு, அந்த நிகழ்ச்சிகளை பார்க்கறதுக்காக தனியாக ஒரு என்க்ளோஷர் வச்சுருக்கா. அவள் அங்கேருந்து பார்க்க முடியும், ஆனால் பர்ஃபார்ம் பண்ணுறவாளோ மீதி பொது ஜனங்களோ அவள் யார் இருக்கானோ இவா பார்க்க முடியாது. அதாவது ராஜஸ்திரீகளை யாரும் பார்க்கப்படாது. நானும் ராஜகுலத்தில் பிறந்து ராஜகுலத்தில் வாழ்க்கப்பட்டவள், துஷ்டனாக இருக்கக்கூடிய உன் பார்வைக்கு பாத்திரமாயிடப்படாது என்று இந்த துரும்ப நடுவில் ஒரு தடையாக போட்டேன் என்று திருணமந்தர தக்ருத்வா. பதிவிரதா தர்மம் எப்படின்னாக்க, பரமுக நிரீக்ஷணம் நாபி சம்பாஷணம். ஒரத்தியாருடைய பரபுருஷனை பார்க்கவும் பார்க்காதே, அவனோட பேசவும் பேசாதே. அதனால உன்னோட நேரடியாக பேச வேண்டாம், உன்னை பார்க்க வேண்டாங்கிறதுக்காக துரும்ப போட்டேன் அப்படின்னு ஒரு வியாக்கியானம். இதை வந்து கான்டெக்ஸ்டில் புரிஞ்சுக்கணும். பல புருஷாலோட பேசும்படியாக இருக்குது, பார்க்க முடியா இருக்குது, அவாய்ட் பண்ண முடியுமா? உலகத்தில் பந்துக்களாக இருக்கலாம், சகோதரர்களாக இருக்கலாம், தெரிஞ்சவாளாக இருக்கலாம், அவளை பார்க்காம இருக்க முடியுமா? பேசாமல் இருக்க முடியுமா? பேசினா தப்பு இல்லை, பார்த்தா தப்பு இல்லை.
இதை நன்னா புரிஞ்சுக்கணும். கெட்ட எண்ணத்தோடு வரக்கூடியவனை தான் பார்க்காதே பேசாதேன்னு சொன்னான். இல்லைன்னா என்னாகும், லிட்ரலாக அதை அப்படியே எடுத்துக்கிட்டா வித்தவுட் அண்டர்ஸ்டாண்டிங் தி கான்டெக்ஸ்டுவல் சிக்னிஃபிகன்ஸ் என்னாகும். காத்தால 5 மணிக்கு ஏதோ பால் கொண்டு கொடுக்குறான் யாரோ ஒரு பால்காரன், வாசலில் வந்து பெல் அடித்தான், அம்மா அவங்களுக்கு எத்தனை லிட்டர் வேணும்னு கேட்டான். இந்த அம்மா முடிச்சுட்டாச்சு, கரப்பு போய் திறக்க போகிறா. நேற்றுக்கு தானே உபன்யாசத்தை மாமா சொன்னார், பரபுருஷனை பார்க்கவும் கூடாது பேசவும் கூடாது. பேசாமல் இருந்துட்டால் கதவியும் திறக்கலை பதிலும் சொல்லலை. அவன் ஒரு முறை ரெண்டு முறை குரல் கொடுத்தான், ஏதோ தூங்கி போயிட்டா போட்டிருக்குன்னு நினச்சிட்டு அவன் மாட்டில் விட்டுட்டு போயிட்டான். பாலை விடலை, கொடுக்கறத விட்டுட்டு போயிட்டான். அன்றைக்கி பாலே கிடைக்கல, யாருக்கும் காஃபி கிடைக்கல. இந்த பெரிய புண்ணியத்தை சுந்தரகுமார் கட்டின்னு போயிடக்கூடாது, அது அர்த்தம் இல்லை. தப்பான எண்ணத்தோடு யார் நெருங்கிறானோ பழகணும்னு நினைக்கிறானோ அவனை பார்க்கவும் கூடாது, அவன்கிட்ட பேசவும் கூடாது. நீயோ தப்பான எண்ணத்தோடு வந்திருக்கேன், அதனால் உன்னோட பேசாமல் இருக்க முடியலையே, உபதேசம் பண்ண வேண்டிய நிர்பந்தம் இருக்குது, இந்த துரும்பு மூலமாக உபதேசம் பண்ணுறேன் என்று திருணமந்தரதக்ருத்வா என்னுடைய பதிவிரதா தர்மம் உன்னோட பேசினத்தால் கெட்டு போகாமல் இருக்கலாம், ஆனால் நீ அழிஞ்சு போயிடுவேன். நேரடியாக நான் பேசினேன்னா என்னுடைய பாதிவிரத்தியம் என்ற அக்னியானது உன்னை சாம்பலா பண்ணிவிடுமே. இப்போ சாம்பலா பண்ணுறதுக்கு இது தருணம் இல்லை, அதனால் என்னுடைய பதிவிரதா சக்தியை முழுக்க இந்த துரும்பல நியாசமாக வச்சு அப்புறமா பேசுகிறேன் என்று திருணமந்தரதக்ருத்வா பிரத்யுமாச்ச சுசிஸ்மிதா. யாரோ ஒரு பாப்பியாக இருக்கக்கூடியவன், அவனுக்கும் நமக்கும் நடுவில் ஒரு தொடர்பு வாழ்ந்தா, ஒரு டிஸ்டன்ஸை கிரியேட் பண்ணிக்கணும்னா தர்மசாஸ்திரம் சொல்லி கொடுத்தது, ஸ்தம்பேன சரிதேரவா பங்கிபேதா அபிஜாயத்தே. இன்னைக்கு சோஷியல் டிஸ்டன்சிங்னு சொல்கிறா, அன்னைக்கு சாஸ்திரமாக அதை சொல்லிவிட்டா அவ்வளவுதான். ஸ்தம்பேன சலிலேனவா, ஒரு ஸ்தம்பம் நடுவில் வந்துவிட்டாலோ இல்லை ஒரு உதிரணி தீர்த்தத்தால் கோடு போட்டாலோ வேற பங்கின்னு கணக்கு. சாதாரணமாக இதை எப்போ கையாளுவாருன்னா, ஒரு சமாராதனை 10 பிராமணா சேர்ந்தாப்புல சாப்பிட்டு இருக்கா, வெளியூர்லேருந்து யாரோ ஒருத்தர் வந்திருக்கார், மத்தியான வண்டிக்கு புக் பண்ணி வந்துட்டார், சமாராதனை முடிஞ்சு சாப்பாடு முடிஞ்சு விசிராந்தியாக எல்லாரும் சாப்பிட்றா, அவருக்கோ வண்டியை பார்க்கணும் வண்டியை பிடிக்கணுமோ ஒரே வேகம், இவா ஸ்பீடுக்கு சாப்பிட்டு இருந்தார்னா வண்டி ஊதிடுவோம், அதனால கிடுகிடுன்னு ஏதோ ஒரு மோரிஞ்சான் போட சொன்னார், ஒரு கோடை போட்டுவிட்டா அவர் மாட்டில் ஏந்திருந்து இவாளுக்கு தான் தீர்த்தம் போடுறதுக்குள்ள அவர் ஒரு ஆட்டோவோ டாக்ஸியோ அப்படின்னு பாதி தூரம் போயிடுவார். அந்த மாதிரி அந்த பங்கியில் ஒரே பங்கியில் பிரித்து விட்ட மாதிரி ஆகிடும், ஒரே பங்கியாக ஆகாது, ரெண்டு தனி பங்கியாக போயிடும். ஒரு ஜலத்தால் கோடு போட்டாலோ இல்லை ஒரு ஸ்தம்பம் நடுவில் இருந்துட்டாலோ, ஆபஸ்தம்பர்னு ஒரு மகரிஷி யஜுர்வேதிகளில், கிருஷ்ண யஜுர்வேதிகளில் பெரும்பாலும் ஆபஸ்தம்ப சூத்திரத்தை சேர்ந்தவாடாக இருந்தான். ஒரு சிலர் போதாயன சூத்திரம், சுக்ல யஜுர்வேதிகளில் காத்தியாயனர்னு ஒரு மகரிஷி சூத்திரம் பண்ணியிருக்கார், ரிக்வேதிகளுக்கு அஸ்வலாயனர், சாமவேதிகளுக்கு கிராஹியாயனர். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியமே இல்லை. அபிவாதியை சொல்லி பார்த்தேன்னா யார் யாருக்கு என்ன சூத்திரம், என்னென்ன என்ன வேதம், என்ன கோத்திரம் எல்லாம் தெரிஞ்சு போயிடும். அபிவாதியை ஒழுங்காக சொன்னான். இது இன்னைக்கு பேசிக் டீட்டெயில்ஸ்னு சொல்கிறோமோனோ அதெல்லாம் மறக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக அபிவாதியதே ஸ்ட்ரக்சர் பண்ணி கொடுத்து விட்டார் ரிஷிகள் எல்லாம். இந்த ஆபஸ்தம்பருக்கு அவருடைய பேர் எப்படி அன்பர்த்தமாச்சுன்னு ஒரு கதை, கர்ண பரம்பரையாக ஒரு கதை சொல்லுவார். இவர் காலங்கார்த்தால் 5 மணிக்கு எழுந்திருந்து ஸ்நானத்துக்காக பக்கத்தில் இருக்கக்கூடிய நதிக்கு போனார். தேச அருணோதயம் ஏற்பட்டிருக்கு, அங்கே ஒரு பிரம்மபந்து ஒரு கத்தி எடுத்து ஒரு கோவை வதம் பண்ணிட்டு இருக்கான். தடுக்கிறதுக்கு முன்னாடி பண்ணிவிட்டோம், இவருக்கு துடிச்சு பெடுத்து மனசு. பிரம்மபந்துன்னு அந்த காலத்தில் பிராமண பதர்னு சொல்லுவார், அவனுக்கு பிராமணியத்துடைய லட்சணம் எதுவும் இல்லை, ஒரு ஸ்நானமோ ஜபமோ தபஸோ பூஜையோ அனுஷ்டானமோ ஒன்றும் இல்லை. பிராமண அப்பா பிராமண அம்மாவுக்கு பிறந்திருக்கான், இது ஒரே காரணம்தான் பிரம்மபந்துன்னு சொல்கிறது. அந்த காலத்தில் அது நிந்தனைக்கு உரிய ஒரு பதமாக இருந்தது, இந்த காலத்தில் சந்தோஷப்பட வேண்டிய காலமாக இருக்குது.
ஏன்னா அப்பா அம்மா ரெண்டு பேரும் பிராமணால்னா சந்தோஷப்படணுமோனோ, ஏதோ வர்ணத்துக்குள்ளே சேர்ந்திருக்கே தம்பதிகள் அப்படின்னு சந்தோஷப்பட வேண்டிய காலமாக இருக்குது. இவர் ரொம்ப மனசு நொந்து போய் ஸ்நானத்தை பண்ணி ரொம்ப சிரமப்பட்டு மனசை நிதானப்படுத்திட்டு சந்தியாவந்தனாதி அனுஷ்டானத்தை பண்ணிவிட்டு சொம்புல தீர்த்தத்தை எடுத்துட்டு திரும்பி வந்தார். ஆத்துக்கு வந்து மீதி அக்னிஹோத்திராதி கர்மாக்கள்லாம் பண்ணிவிட்டு நித்திய பூஜைகள்லாம் முடிச்சுண்டு மாத்தியானிகம் முடிச்சுண்டு வைஸ்வதேவம் முடிச்சு, வைஸ்வதேவம் முடிஞ்ச உடனே தனியாக சாப்பிடப்படாது, வாசலில் வந்து யாராவது அதிதிகள் சாப்பிட்றதுக்கு இருந்தால் வரலாம் அப்படின்னு கூப்பிடணும். கூப்பிட்டுட்டு உடனே கதவை சாத்தின் உள்ளே வரப்படாது. அதிதிகள் வாஸ்தவத்திலேயே சாப்பிட்றதுக்கு யாராவது இருந்தால் அவளுக்கு நம்ம தேடி வர்றதுக்கு அவகாசம் கொடுக்கணுமோனோ. ஒரு கோதோகம் மாத்திரம் நிற்க சொல்லியிருக்கு. கோதோகம்னா ஒரு பசுவுடைய மடியை கறக்கக்கூடிய சமயத்தில் அஞ்சாறு நிமிஷம், ஒரு பீலிப்பால் கீழே விழக்கூடிய அஞ்சாறு நிமிஷம், அதான் கோதோக மாத்திரம்னு பேர். அந்த மாதிரி மத்தியானம் 12 மணி இருக்கும். இவர் எல்லாத்தையும் அனுஷ்டானம்லாம் முடியாச்சு, சாப்பிடணும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி வாசலில் வந்து யாராவது அதிதிகள் இருந்தால் போஜனத்துக்கு வரலாம்னு கூப்பிட்டார். ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளே இந்த கோஹத்தி பண்ண பிரம்மம் வந்து நிற்கிறான். நீங்கள் கூப்பிட்டேலே, நான் சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்கேன், வாங்க அப்படின்னு. இந்த மாதிரி மகாபாபம் பண்ணவர்களுக்கு பங்கி தூஷகர்கள்னு பேர். அவளோடு சேர்ந்து சாப்பிடப்படாது. நமக்கு தெரியாது யார் யார் என்ன தோஷம் பண்ணிருக்கான்னு தெரியாது. பங்கியில் 4 பேர் உட்காத்தி வச்சு உங்கள்கிட்ட இந்த தோஷம் இருக்கான்னு கேட்கப்படாது. அது அதை விட இன்னும் ரொம்ப தோஷம், இங்கித குறவு. அப்போ என்ன பண்ணுறது? அதுக்காக தான் வேதம் என்ன பண்ணி கொடுத்தோ, திருசுபர்ணம்னு ஒரு மந்திரத்தை சொல்லி கொடுத்தது. 3 பாகங்களாக இருக்குது இந்த திருசுபர்ணம். பிரம்மஹத்தி போகிறது, அதே மாதிரி புரூணஹத்தி போகிறது, வீரஹத்தி போகிறது, இப்படி 3 பாகங்களாக 3 விதமான பாபங்கள். முக்கியமாக வீரஹத்தின்னு சொன்னால், எங்கேயோ சியாச்சன் கிளேசியர்லேயோ கார்கில்லையோ போய் வீரனாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு இராணுவத்தில் இருக்கக்கூடியவனை வதம் பண்ணுறது வீரகத்தின்னு சொல்லலை. வீரகத்தின்னா அக்னியை ஆதானம் பண்ணிண்டு ஆராதிக்க ஆரம்பித்து ஜென்மா முழுக்க ஆராதிக்கிறேன்னு சங்கல்பம் பண்ணி பாதியில் அந்த அக்னி ஆராதனத்தை விட்டுட்டா அதுதான் வீரகத்தின்னு பேர். வீரஹாவா ஏஷ தேவா நாம் யோ அக்னிமுத்வாசயதே. புரூணகத்தினா கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய சிசுவை வதம் பண்ணுறது. பிரம்மகத்தி எல்லாருக்கும் பிரசித்தமாக தெரியும், பிராமண வதம் பண்ணுறது. இந்த மாதிரி 3 விதமான பாப்பங்கள், முக்கியமான பாப்பங்கள்லேருந்து தனக்கு பாதிப்பு வராமல் இருக்கிறதுக்காக, அதாவது இவன் டைரக்டாக பண்ணுவான் நான் அந்த பாப்பத்தை, அந்த மாதிரி பாப்பம் பண்ணவா யாராவது இவன் சாப்பிடக்கூடிய பங்கியில் சேர்ந்து சாப்பிட்டா, அவளோடு சேர்ந்து சாப்பிட்டதுனால சகவாச தோஷத்தால் இந்த பாப்பம் வந்து சேராமல் இருக்கிறதுக்காக பிரம்மஹத்யாம் வா ஏதே க்னந்தி ஏ ப்ராஹ்மணாஸ்து சுபர்ணம் படந்தி தே சோமம் ப்ராப்னுவந்தி ஆசஹஸ்ராத் பங்கிம் புனந்தி ஓம். இது தெரியாமல் யாராவது ஒருத்தர் அந்த மாதிரி பாபம் பண்ணவா நம்ம பங்கியில் சாப்பிட்டுவிட்டா அந்த பாபம் நம்ம வந்து பாதிக்காமல் இருக்கிறதுக்காக திருசுபர்ணம் இலையை போட்டு பரமாற ஆரம்பித்த உடனே ஜபம் பண்ணுவா. பரமாறத்துக்குள்ளே முடிஞ்சிடும் அந்த மந்திரம். சும்மா 1-2 நிமிஷம்தான் ஆகும் அந்த மந்திரம் முழுக்க சொல்லுறதுக்கு. இது தெரிஞ்ச கேசாப் எடுத்து இவன் கோகத்தி பண்ணிருக்கான், கண்ணால் பார்த்துருக்கார், வேற ஒருத்தர் சொல்லி கேட்கல. இ ஹஸ் பீன் அ ஐ விட்னஸ் டு திஸ் ஹாரிபிள் மர்டர் ஆஃப் அ கவ். ஆனால் மனு என்ன பண்ணிவிட்டார், சத்தியத்தை பேசு, பிரியத்தை பேசு, அசத்தியமான ஒரு பிரியத்தை பேசுடாத, அப்பிரியமான ஒரு சத்தியத்தையும் பேசுடாத. சத்தியம் ப்ரூயாத், பிரியம் ப்ரூயாத், மா ப்ரூயாத், சத்தியம் அப்பிரியம், பிரியம் ச நானிருத்தம் ப்ரூயாத். அதாவது சத்தியமாகவும் இருக்கணும், பிரியமாகவும் இருக்கணும் பேசக்கூடிய பேச்சு. இதுக்கு மேலே இன்னொரு 3வது ஒரு கண்டிஷனையும் சேர்த்தார் சுவாமி கீதையில். வாக்கால் செய்யக்கூடிய தபஸ் என்ன அப்படின்னு கீதையில் சொல்கிற பொழுது, சத்தியம் பிரிய ஹிதஞ்ச எது, சத்தியமாகவும் இருக்கணும் பிரியமாகவும் இருக்கணும், உனக்கு நன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்கணும்.
கேட்கிறவனுக்கு நன்மை கொடுக்கக்கூடியதாக இருக்கணும். இந்த மூணு சேர்ந்தாதான் அது வாக்கால் செய்யக்கூடிய தபஸாக இருக்கும். சுவாத்தியாயாபியசனம் செய்வ வாங்மயம் தப உச்சதே அனுத்வேகரம் வாக்கியம் சத்தியம் பிரியஹிதஞ்சயது சுவாத்தியாயாபியசனம் செய்வ வாங்மயம் தப உச்சதே. அதாவது புரத்தியாருக்கு பயத்தை கொடுக்கக்கூடிய வார்த்தையாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் எவ்வளோ வேகம் இருக்குது, உடம்புல தெம்பு இருக்குது, வெளியில் வாயா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. பயமுடுத்துறியணும் வேதத்தில். அது எப்படி தபஸாகும்? அதே மாதிரி சத்தியமாக இருக்கணும், பிரியமாக இருக்கணும், ஹிதமாக இருக்கணும். அதே மாதிரி சுவாத்தியாயாபியசனம், வேதத்தை பாராயணம் பண்ணிகிட்டே இருக்கிறது, பை எக்ஸ்டென்ஷன் ராமாயணமோ பாகவதமோ நாராயணியாதி கிரந்தங்களோ அதை பாராயணம் பண்ணிகிட்டே இருந்தால் அது வாக்கால் செய்யக்கூடிய தபஸ். நூற்றாள் சுவாமி ரொம்ப அழகு கீதையை போய் ட்ரைன்னு ரொம்ப பேர் சொல்கிறார். எத்தனை தர்மங்கள், எத்தனை விதமாக அதை அனலைஸ் பண்ணி நமக்கு குழந்தைக்கு ஊட்டி விடுற மாதிரி ஊட்டி விட்டுருக்காள் சுவாமி. கீதையில் என்ன இருக்குன்னு பார்க்காமலேயே ட்ரைன்னு ஆரம்பத்துலேயே இவாளே முடிவு கட்டிடுவா. அதனால் சத்தியம் பிரியம் ரெண்டும் சேர்ந்துருக்கணும். குறைஞ்ச பட்சம் கீதமாக இருந்தால் தான் தபஸு. தபஸாக வேணா சாதாரண ஒரு வாக்காக இருந்தால் கூட சத்தியமாகவும் இருக்கணும், பிரியமாகவும் இருக்கணும். சத்தியத்தை சொன்னால் அது பிரியமாக இருக்காது. நீ தானே கோகத்தி பண்ணே காத்தாலும் 5 மணிக்கு அப்படின்னு கேட்டால் அது பிரியமாக இல்லை. சொல்லாமல் இருந்துவிட்டால் மனசு ஒத்துக்க மாட்டேங்கிறது. கோகத்தி பண்ணவனோட சாப்பிட முடியாது இருக்கே, என்ன பண்ணுறது? தர்ம சங்கடம். நான் அடிக்கடி சொல்கிறது தர்ம சங்கடம்ங்கிறதே, தர்மத்தை அனுஷ்டிக்கணும்னு நினைக்கிறவாளுக்கு தான் தர்ம சங்கடம். தர்ம சங்கடம் வரதேங்கிறதுக்காக தர்மத்தை விட்டுவிடக்கூடாது. தர்ம சங்கடத்தை எப்படி ரிசால்வ் பண்ணும்னு பெரியவாள்லாம் வழிகாட்டியிருக்கா. அதை தெரிஞ்சுண்டு அதன் பிரகாரம் செய்யணும். இவர் என்ன பண்ணார், உள்ள வர சொல்லிவிட்டு தன் கிரகத்தில் ஒரு அறையில் அவருக்கு இறைய போட்டால் இன்னொரு அறையில் தனக்கு இறைய போட்டார். ரூமே வேறையாக போயிடுச்சேன். அவன் சொன்னான், அவன் பார்த்தான் இருக்கிறது நாம் 2 பேர்தான், 2 அறையில் தனித்தனியாக இறைய போட்டால் பரமாத்மா வாழ்க்கை சிரமமாக இருக்கும்னு. ஒரு கையில் இறைய எடுத்துன்னா ஒரு கையில் தீர்த்த பாத்திரத்தை எடுத்துட்டு இவர் பக்கத்தில் வந்துவிட்டான். அப்போ என்ன பண்ணார், ஒரே அறையில் நடுவில் ஒரு தூண் இருக்குது, தூணுக்கு இந்த பக்கம் தனக்கு இறைய போட்டுட்டார், தூணுக்கு அண்ணன் பக்கத்தில் அவனுக்கு இறைய போட்டார். இங்கிதம் தெரியலேன்னா அதை போல் ஒரு பெரிய சிரமம் உலகத்தில் வேறு ஒன்று கிடையாது. அவன் என்ன பண்ணான், ஏதோ உனக்கு பரிசுக்கிறது சாப்பாடு வரும், சாப்பாடு போட்டால் சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதானே, முகத்தை பார்த்துட்டே சாப்பிட்டாதான் திருப்தின்னு மறுபடியும் இலை எடுத்துன்னா தீர்த்த பார்த்து எடுத்துன்னா பக்கத்தில் வந்துவிட்டான். ஸ்தம்பங்கிற ஒரு நடுவில் இருக்கக்கூடிய தடையும் போய் எடுத்துட்டு என்ன பண்ணுறது, உடனே தீர்த்த பாத்திரம் பிராமணனுக்கு எப்போதும் கையில் இருக்கணும். அவாளுக்கு எது சுதர்மமோ அது கையில் இருக்கணும் எப்போதும். க்ஷத்திரியாளுக்கு ஆயுதம் எடுக்கணும், பிராமணனுக்கு தீர்த்த பாத்திரம் இருக்கணும். அதுவும் தீர்த்தம் ரொம்ப இருந்து கொடுத்துனாக்க வெளியில் போகிறபோது யாராவது மேலே பட்டுவிட்டா கூட இவனுக்கு சுத்தி குறையாமல் இருக்கும்னு வேதம் சொல்லித்து. அத்விதரிக்தே நபாத்திரேனா யா பூஜா பரிசேரதே அயம் பயசோமங் கிருத்வா. என்ன பண்ணார், தன் தீர்த்த பாத்திரத்திலேருந்து ஒரு உதிரி தீர்த்தத்தை எடுத்து நடுவில் அவனுடைய இறைக்கும் தன் இறைக்கும் நடுவில் ஒரு கோடு போட்டார். அப்போ என்ன எடுத்து ஆபகானா ஜலம், இந்த ஜலத்தாலேயே ஒரு ஸ்தம்பத்தை போல ஏற்படுத்தினதுனால ஆபஸ்தம்பருங்கிற பேரானது அவருக்கு அன்வர்த்தமாயிடுச்சு. இந்த ஆபஸ்தம்ப மகர்ஷிக்கெல்லாம் இவங்களுக்கு முன்னாடி இருந்தவள் சீதாதேவி. அவ துரும்பாலேயே நடுவில் ஒரு தடையை கிரியேட் பண்ணி உனக்கு எனக்கு நேரடியாக ஒரு சம்சர்க்கம் இருக்கப்படாது, ஒரு சம்பர்க்கம் இருக்கப்படாதுன்னு திருணமந்தர தக்ருத்வா மாரீச்சன் மால்யவான் முதலிய எத்தனையோ பெரியோர்களெல்லாம் உனக்கு எடுத்து சொல்லியும் உன் மனசு மாறலையே, நான் சொல்லி மாறப்படுறதா? இந்த துரும்புக்கு ஒரு கால் உயிர் வந்தாலும் வரலாம், உனக்கு மனசு மாறுமான்னு சந்தேகம்தான் என்று திருணமந்தர தக்ருத்வா உன்னுடைய ஐஸ்வர்யத்தை காட்டி என்னை பிரமிக்க முடியும், பிரமிக்கும்படியாக செய்ய முடியும்னு நினைக்கிற உன் ஐஸ்வர்யம் உன்னுடைய போகங்கள் எல்லாத்தையும் நான் திருணமாக நினைக்கிறேன் என்று திருணமந்தர தக்ருத்வா. எல்லாத்தையும் விட ஒரு மனுஷனுக்கு இருக்கக்கூடிய கிரேட்டஸ்ட் பொசிஷன் உயிர் தான். அந்த உயிரையே நான் திரும்ப நினைப்பேன், உயிர் இழந்தாலும் இழப்பேனே தவிர
உன்னுடைய பாபிஷ்டமான தப்பான எண்ணத்துக்கு ஆளாக மாட்டேன் என்று திருநமந்தரத கிருத்வா நத்வா திருநாயமேனே திருணமிவ லகுமேனே, இந்த திரும்பவிட துச்சமாக உன்னை நினைச்சேன் என்று திருநமந்தரத கிருத்வா என் பிரபு ராமன் பெரிய ஒரு ஆழ விருட்சத்தை போல நீ சுத்திரமாக இருக்கக்கூடிய துரும்ப போல திருநமந்தரத கிருத்வா என் பிரபு பெரிய பர்வதத்தை போல பர்வதத்துடைய அடிவாரத்தில் வளையக்கூடிய துரும்ப போல நீ அந்த பர்வதத்தை ஆசிரியிச்சிருந்தால்தான் திரும்ப நன்னா இருக்க முடியும், இல்லைன்னா நன்னா இருக்க முடியுமா? நீ ராமனை ஆசிரியிச்சால்தான் க்ஷேமத்தடைய முடியும் என்று திருநமந்தரத கிருத்வா. தமிழில் ஆத்துச்சூடின்னு ஒன்று அந்த காலத்தில் குழந்தைகளுக்கு தான் சொல்லிக் கொடுப்பான். அந்த ங்கப்போல் வளை ஞாங்கிற அக்ஷரம் பார்த்தேன்னா தமிழில் அப்படியே வருது இல்லையா, வளைஞ்சு வளைஞ்சு வருது. ஆனால் வளைங்கிறதுக்கு வளைஞ்சு வருதுன்னு நீர் அர்த்தம் இல்லைங்க, இருன்னு அர்த்தம். வளைனா இருன்னு அர்த்தம், வளைஞ்சு இரு. அதாவது பெரிய புயல் காத்தடிக்கிற பொழுது பெரிய மரங்களெல்லாம் அப்படியே வேரோட வெளியில் வந்து உள்ளான். சின்னதாக இருக்கக்கூடிய துரும்பானது வளைஞ்சு கொடுக்கும். புயல் காற்று அடிச்சுட்டு போன உடனே மறுபடியும் நிமிர்ந்து நிற்கும். இட் வில் லிவ் டு சீ அனதர் டே. அந்த மாதிரி இந்த துரும்ப போல நீ வளைஞ்சு கொடுத்தா நீ க்ஷேமத்தடையலாம். மரத்தை போல ஸ்டிஃபர் என்னன்னா அழிஞ்சு போயிடுவே என்று திருநமந்தரத கிருத்வா. ராவணனுக்கு ஆசனம் போடுறதுக்காக துரும்ப போட்டாள். முன்னாடி ஒரு வியாக்கியானம் பார்த்தோம், இன்னொரு வியாக்கியானம் தனக்கே ஆசிரம் போட்டுண்டேன். ஒரு சங்கல்பம் பண்ணிக்கிறதுக்கு பின்னாடி முதல்ல சாதாரணமாக ஆச்சம்யா, அப்புறம் பவித்ரபாணிகி, தர்பேஷ்வாசீனஹா, இதெல்லாம் ஆப்ரேட்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். இதெல்லாம் சொல்லாட்டா பரவாயில்லை, செய்யணும். இந்த விஷயம் என்னன்னே தெரியாமல் ரொம்பவே அந்த புஸ்தகத்தில் இருக்கிறத அப்படியே படிப்பேன், ஆனால் செய்ய மாட்டான். ஆச்சம்யானா ஆச்சமனம் பண்ணுறதுன்னு அர்த்தம். அப்புறம் பவித்ரபாணிகி பவித்திரம் தெரிஞ்சுக்கணும், மோதிர விரல்ல தர்பை எடுத்து ஆசனமாக போட்டுக்கணும். சில தர்பை எடுத்து கையில் பவித்திரத்தோடு பவித்திரமாக தரிக்கணும். தர்பான் தாரயமானா, அதுக்கப்புறம் தான் சுக்லாம்பரதனம் கூட்டிட்டு சங்கல்பம் ஆரம்பிக்கணும். அதவா ஏ ராவண பதரே, உனக்கு மரண சங்கல்பம் செய்கின்றேன் என்று திருணமந்தரத கிருத்வா என்றாரே, உனக்கு நான் மரண சங்கல்பம் செய்ய போகிறேன், அதுக்காக நான் ஆசனம் போட்டுட்டேன் என்று திருநமந்தரத கிருத்வா. அதவா என் பிரபு ராமனுக்கு ஒரு வில்லு வேணும் விரோதியை ஜெயிக்கிறதுக்கு. எனக்கு வில்லு வேண்டாம் புல்லு போரும், அவன் வில் வல்லான் இவள் புதுவல்லாள் என்று திருநமந்தரத கிருத்வா. அவனுக்கு வில்லு வேணும், எனக்கு வில்லு வேண்டாம், எனக்கு புல்லு போரும் என்று திருநமந்தரத கிருத்வா. நீ நான் ஏதோ தனியாக மாட்டின்ருக்கேன், என்ன வேணா பண்ணுள்ளான்னு நினைச்சுட்டுருக்கேன். நீ உன்னுடைய கண் பாதுஷ்டமாக இருக்கக்கூடிய பார்வையால் என்னை பார்த்து வெச்ச கண்ணை வாங்க முடியல அவயவத்திலேருந்துன்னு சொன்னியே, அந்த மாதிரி பாதுஷ்டமான பார்வையால் பார்க்கக்கூடிய உன்னுடைய கண்ணை என் பிரபு என்ன பண்ணுவார் தெரியுமா? எப்படி வாமனாவதாரம் பண்ணி திருவிக்கிரமனாக மாறுவதற்கு முன்னாடி மகாபலி தானம் கொடுக்க போன பொழுது தானத்தை இஷ்டமில்லாத சுக்கராச்சாரியர் கிண்டி நுனியில் போய் ஒரு வண்டு ரூபத்தை தடுத்து விட்டார் ஜலம் விழாதபடி அப்படின்னு ஒரு ஐதீகம் உண்டு. அது பாகவதத்தில் இல்லை, வேற புராணங்களில் அப்படி சொல்லியிருக்காள். அப்போ சுவாமி என்ன பண்ணாலாம், பவித்ரஸ்ய ஷிரோ ஷிரோக்ரேன க்ஷோபயாமாச வாமனஹா, தன்னுடைய பவித்ரத்துடைய நுனியால் அந்த இண்டியிலேயும் ஜலம் விழலையேன்னு சொல்லி கொஞ்சம் கடறி விட்டாலாம். கடறி விட்ட பொழுது அவருடைய கண் பெழுத்து சுக்கராச்சாரியருடைய கண் பெழுத்துன்னு சொல்லுவார். அந்த பவித்திரம் பட்டு, பவித்திரங்கிறது வெறும் தர்ப தானே, கண் பெழுமா உடனே அது வெறும் பவித்திரம் இல்லை, வெறும் தர்ப இல்லை. சாட்சா சுதர்சன ஆழ்வார் போய் உட்கார்ந்து விட்டார் அந்த பவித்திரத்துடைய நுனியிலேன்னு ஆழ்வாருடைய திருவாக்கு. மிக்க பெரும் புகழ் மாவதிவேள் வியில் தக்கது இது அன்று என்று தானம் விளக்கிய சுக்கரன் கண்ணை துரும்பால் கிளறிய சக்கர கையனே அச்சோ அச்சோகோ
சங்கமிடந்தானே அச்சோ அச்சோ. இப்படி ஒரு பாசுரத்தில் ஆழ்வார் நமக்கு அனுகிரகம் பண்ணி கொடுக்குறார். அதனால சுக்கராச்சாரியருடைய கண்ணையே, அவர் பெரிய ஒரு மகர்ஷியாக இருந்தாலும் கூட அவர் கண்ணையே தொடச்சி எடுத்த பிரபு ஒன்ன மாதிரி துஷ்டனாக இருக்கக்கூடிய ஒருவனுடைய கண்ணை விட்டு வைப்பனா? அதனால இந்த துரும்பாலேயே கலறி எரிஞ்சிடுவன் என்று திருநமந்தரத கிருத்வா. என் பிரபு எப்பேற்பட்ட வந்து தெரியுமா, ஒரு காக்கா ரூபத்தில் ஒரு அசுரன் வந்து என்னுடைய மானத்துக்கு பங்கம் பண்ணம் நினைச்ச பொழுது துரும்பிரியே பிரம்மாஸ்திரத்தை ஏவி விட்டு மூவலகங்கள்லையும் அவனை தணரும்படியாக ஓட ஓட விரட்டி அடிச்சு விட்டு அந்த துரும்பானது. அந்த மாதிரி அவசியம் ஏற்பட்டா இந்த துரும்பே ஒரு அஸ்திரமாக மாறி உன்னை தணர் அடிச்சிடும் என்று திருநமந்தர தக்ருத்வா என் பிரபு நரசிம்மனை அவதாரம் பண்ணி பிரகலாதனுக்கு ஆபத்து வர மாதிரி இருக்கிற பொழுது ஸ்தம்பத்திலிருந்து ஆவிர்பவிச்சு பிரகலாதனை ரட்சித்து இரண்டு கிஷ்போ நிகிரமண்ண பிரபு பூர்வ அவதாரத்தில் அந்த பிரபு அவசியம் ஏற்பட்டால் அன்னைக்கு தூணில் தோன்றின பிரபு இப்போ துரும்பிலேருந்து தோன்றுவான். அதனால தான் இந்த ரெண்டு அவதாரங்களையும் கம்பேர் பண்ணி தான் உலகத்தில் ஒரு பழமொழி வந்தது போல் இருக்கு, தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான்னு ஒரு பழமொழி இருக்கணும். அது இந்த ரெண்டு அவதாரத்தையும் சேர்த்தாப்பில் ஜாயிண்டாக பார்க்குற போது ஏற்பட்ட பழமொழியோ நினைக்க முடியா இருக்கு. திருநமந்தர தக்ருத்வா. சரி, இதெல்லாம் ராவணன் தப்பான எண்ணத்தோடு பார்க்கிறான் சீதையை என்ற அடிப்படையில் இந்த வியாக்கியானங்கள்லாம் சரி. சாக்ஷா ஜெகன் மாதாவாக பார்க்குறான் அப்படின்னு சொன்னால் இந்த வியாக்கியானங்கள்லாம் பொருந்தாது. அப்போ துரும்ப கிள்ளி போட்டதுக்கு என்ன அர்த்தம்? நீ அம்பாளா பார்த்து என்னை ஆராதிக்கணும்னு நினைச்சேனா? இந்த துரும்ப பாரு, துரும்ப பார்க்குற போது எந்த விதமான தப்பான கண்ணமும் மனசில் வரலையே. அந்த மாதிரி ஒரு இளம் பெண்ணுடைய முகத்தை பார்க்குற பொழுதும் எந்த விதமான தப்பான கண்ணமும் உன் மனசில் வராமல் இருந்தா அப்போதான் நீ காமத்தை ஜெயிச்சுட்டேன்னு அர்த்தம், அம்பாளுடைய அனுகிரகத்துக்கு பாத்திரமாயிருக்கேன்னு அர்த்தம். இதை ஆரியா சதகத்தில் மூக்க பஞ்சசதியில் மூக்க ரொம்ப அற்புதமான ஒரு பாட்டு, மகா பெரிவாளுக்கு ரொம்ப பிரியமான ஒரு விருத்தம். அதில் சொல்கிற மூணு விஷயங்கள் சொன்னேன். காமாட்சி கட்டாட்சத்துக்கு பாத்திரமான சில மகான்கள்லாம் இருக்கா ஆச்சரியம். அவளுக்கு நண்பனும் விரோதியும் ஒன்றா தெரியறது, வீடும் காடும் ஒன்றா தெரியறது. ஒரு அழகான பெண், யுவதியான பெண்ணுடைய முகமும் ஒரு களிமண் உருண்டியும் ஒன்றா தெரியறது. வீடும் காடும் ஒன்றா தெரியறதுன்னா பயத்தை ஜெயிச்சுட்டான்னு அர்த்தம். அதே மாதிரி விரோதியும் நண்பனையும் ஒன்றா பார்க்குறான்னு சொன்னால் கோபத்தை ஜெயிச்சுட்டான்னு அர்த்தம். ஒரு களிமண் உருண்டையும் பெண்ணுடைய முகத்தையும் ஒன்றா பார்க்குறான்னா காமத்தை ஜெயிச்சுட்டான்னு அர்த்தம். சிவ சிவ பஷ்யந்தி சமம் ஸ்ரீ காமாட்சி கடாட்சிதாக புருஷாக விபினம் பவனம் அமித்ரம் மித்ரம் லோஷ்டஞ்ச யுவதி பிம்போஷ்டம். நீ வாஸ்தவத்தில் என்னுடைய கிருபைக்கு பாத்திரமாகணும்னா இந்த துரும்பையும் ஒரு ஸ்திரீயுடைய முகத்தையும் ஒன்றா பாவிக்கணும், எந்த விதமான ஒரு விகாரமும் மனசில் ஏற்படக்கூடாது. இப்படி பல வியாக்கியானங்கள். திருநமந்தர தக்ருத்வா பிரத்யுவாச சுசிஸ்மிதா நிவர்த்தய மனோமத்தா ஸ்வஜனே கிரியதாம் மனஹா. எங்கிட்டேந்து மனசை திருப்பு. அப்படி மனசை வைக்க வேண்டியவள் நான் இல்லை. உன்னுடைய பந்துக்கள்கிட்ட மனசை செலுத்து. எங்கிட்ட நீ மனசை திருப்பலைனா அவளுக்கு என்ன கதியோ அதுதான் உனக்கு காத்துட்டு இருக்கு. உன்னுடைய பந்துக்கள் கரன் தூஷணம் திருசிரசு 14,000 அரக்கர்கள் அவளுக்கெல்லாம் என்னாச்சு? உயிருக்கே ஆபத்து வந்துட்டே. அந்த ஒரு பெரிய மிருத்து தான் உனக்கும் காத்துட்டு இருக்கு. ஸ்வஜனே கிரியதாம் மனஹா. அரை ஸ்லோகத்துக்குள்ள மனஹா மனஹான்னு ரெண்டு முறை சொல்கிறார் வால்மீகி. சாதாரணமாக மகாகவிகள்லாம் அப்படி வார்த்தையை ரிப்பீட் பண்ண மாட்டார். ரிப்பீட் பண்ணால் அதில் ஏதோ ஒரு சூக்ஷ்மம் இருக்குதுன்னு அர்த்தம். நிவர்த்தய மனோமத்தா ஸ்வஜனே கிரியதாம் மனஹ. ஒரு இடத்துல மனசை திருப்புன்னு அர்த்தம், ஒரு இடத்துல மனஹாங்கிற பதத்தை திருப்புன்னு அர்த்தம். மனஹாங்கிற பதத்தை திருப்பினா நமஹான்னு மாறுமே. நமஸ்காரம் பண்ண வேண்டிய பரதெய்வம் தானா? மனசை செலுத்த வேண்டிய போகத்தை அனுபவிக்க வேண்டிய வஸ்து இல்லை. நிவர்த்தய மனோமத்தா ஸ்வஜனே கிரியதாம் மனஹா.
நீ தர்மத்தை நன்னா ரிக்ஷிக்கணும். அதுவும் ராஜாவா இருக்கே தர்மத்தை ரிக்ஷிக்க வேண்டிய கடமை கொண்டவனா இருக்கே. சாது தர்மம் அபேக்ஷஸ்வ சாது சாது பிரதஞ்சர யதா தவ ததான்யேஷா தாஹாரிஷியானிஷாச்சர ஆத்மானமுபமாம் கிருத்வா ஸ்வேஷுதாரேஷு ரம்யதாகாம். ஒன்னுடைய பத்னியிடத்துல, ஒன்னுடைய சகோதரிடத்துல, ஒன்னுடைய பெண்ணிடத்துல, உன் தாயார்ட்ட யாராவது இப்படி விபரீதமாக பழகினா உன்னால் பார்த்துண்டு பேசாமல் இருக்க முடியுமா? ரத்தம் கொதிக்காதா? அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்திரீயும் யாரோ ஒருவனுக்கு பெண், யாரோ ஒருவனுக்கு சகோதரி, யாரோ ஒருவனுக்கு மனைவி, யாரோ ஒருவனுக்கு தாயார். ஒன்னுடைய பத்னி ஆட்டமா, ஒன் சகோதரி ஆட்டமா, ஒன் தாயார் ஆட்டமா நினைச்சு பார்த்தேன்னா அந்த வேற ஒரு ஸ்திரீ இடத்துல தப்பான எண்ணம் வரவே வராது. ஆத்மான முபமாம் கிருத்வா ஸ்வேஷுதாரேஷு ரம்யதாம். உன் பத்னி இடத்துல வேற யாராவது விபரீதமா அணுகிடுவனோ அப்படிங்கிற எண்ணம் வந்தாலே அது தப்புன்னு தெரியுமே. அப்படி பார்க்கணுமே. இதுவரை உன் பத்னின்னு சொன்னால் நீ உடனே அவன்கிட்ட தப்பா பழகிறதுன்னு அர்த்தம் இல்லை. ஆத்மான முபமாம் கிருத்வா ஸ்வேஷுதாரேஷு ரம்யதாம் அதுஷ்டம் ஸ்வேஷுதாரேஷு சபலம் சரிதேந்திரியம் நயந்தி நிகிருதி பிரக்யம் பரதாரபராபவம். எவன் ஒத்தன் தன்னுடைய தர்மபத்னி இடத்துல திருப்தி இல்லாமல் இருக்கானோ, சாபல்யத்தோடு இருக்கானோ, இந்திரியங்களே அவனை கீழே வீழ்த்திடும். பகவத்பாதர் விவேக சூடாமணியில் ரொம்ப அழகாக ஒரு ஸ்லோகம் சொன்னான். இயற்கையிலேருந்து ஒரு அஞ்சு திருஷ்டாந்தங்கள். ஒரு மீனை பிடிக்கிறதுக்காக செம்படவன் போய் அந்த தூண்டில் நுனியில் ஒரு மாம்ச துண்டத்தை வச்சுட்டு எங்கேயோ ஒரு நதி தீரத்தில், சமுத்திர தீரத்தில் உட்காந்துட்டு இருக்கான். எங்கேயோ ஜலத்துக்கடியில் நீஞ்சிட்டு போயிருக்கக்கூடிய மீனானது இந்த மாம்ச துண்டத்தை பார்த்த உடனே அதுக்காக ஆசைப்பட்டு வாயை வச்சு அப்படியே இதுவே வேற ஒருத்தருக்கு ஆகாரமாக முடிஞ்சுடுச்சு. நாக்குக்கு அடிமையாக போனதுனால மீனுக்கு உயிருக்கு ஆபத்து. மானை பிடிக்கணும்னு நினைக்கக்கூடிய வேடன் காட்டில் போய் கிராமிய கீதத்தை பாடுவேன். கிராமிய கீதம்னா எனிதிங், எனி மியூசிக் தட் டிட்டிலேட்ஸ் அண்ட் பேண்டர்ஸ் டு தி பேசர் சென்சஸ் தட் விச் டஸ் நாட் எலவேட் யூ தட் டஸ் நாட் தட் விச் டஸ் நாட் டன்ஃபர் எனி சென்ஸ் ஆஃப் ஜாய் ஆர் பீஸ். அதுதான் இப்போ பெரும்பாலான சங்கீதம் இப்போ அப்படி தான் இருக்குது. அந்த கிராமிய கீதத்தை கேட்டு அப்படியே மெய்மறந்து நிற்கும் மான் வலையை போட்டு பிடிச்சி கொண்டு வந்துடுவார். காதுக்கு அடிமையாக போய் உயிரிழக்கக்கூடியது மான். வழக்கு பூச்சின்னு ஒன்று, சாயங்காலம் வழக்கு ஏற்றினேன்னா லைட்டை போட்டேன்னா அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஈசல், அது மாட்டில் ஒரு 200-300 ஈசல் கிளம்பி சுத்தின்றே இருக்கும் வழக்கை கீழே விழுந்து அரை மணி நேரம் கழித்து அங்கேயே விழுந்துடும், உயிரிழந்துடும். அதுக்கு ஆயுஷ்காலமே இந்த அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் தான். கண்ணுக்கு பிரகாசமாக இருக்கக்கூடிய வெளிச்சத்தை பார்த்து அதனால் ஈர்க்கப்பட்டு உயிரிழக்கக்கூடியது வழக்கு பூச்சி. அதே மாதிரி மூக்குக்கு அடிமையாக போய் உயிரிழக்கக்கூடியது தேன் வண்டு. இது பகவத்பாதால் தான் சொல்கிறார். அதாவது செந்தாமரை சாயங்காலம் அஸ்தமிக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் முன்னாடி ஒரு தேன் வண்டு உள்ளே போய் உட்காந்துடுச்சு. அது உட்காந்து கொஞ்ச நாளைக்குள்ளே மூடிடுச்சு இந்த தாமரை. மறுநாள் 12 மணி நேரம் கழித்து சூரிய உதய காலத்தில் தான் தாமரை மறுபடியும் மலரும். அத்தன்னாழி மூச்சு விடுறதுக்கு காற்று இல்லை. இந்த தேனுடைய வாசனையால் இழுக்கப்பட்டு உள்ளே போய் மாட்டிண்டு மூச்சு விடுறதுக்கு காற்று இல்லாமல் உயிரிழக்கக்கூடிய தேன் வந்து மூக்குக்கு அடிமையாக போய் உயிரிழக்கிறது. யானையை பிடிக்கணும்னு நினைக்கிறவன் கீழே அயோத்தியா காண்டத்தில் சொன்னேன், பெரிய ஒரு குழியை வெட்டுவன் கீழே போக போக குறுகலாக இருக்கும், மேலே சிறகுகள் இலைகளெல்லாம் போட்டு மறைச்சிடுவன். சமபூமின்னு நினைச்சிண்டு மரம் பிடிச்ச யானவரும் சமபூமி இல்லை, அது உள்ள குழினா அது வெளியில் தான் அப்படி ஏதோ மூணு நாப்பில் வச்சுருக்கான் இறைய போட்டு. யானை வந்து கால் எடுத்து வச்ச உடனே டக்குன்னு உள்ளே விழுந்துடும். கீழே போக போக குறுகலாக இருக்கிறதுனால வெளியில் வரத்துக்கும் வழி இல்லை. உள்ளே போய் மாட்டு நுடுத்து 7 நாளைக்கு ஒரு பைய திரும்பி பார்க்க மாட்டான். பசியால் தாகத்தால் வாட்டும் மாட்டின் இருக்கோமேங்கிற வேதனை. 8வது நாள் 20-30 பேராக வருவன். கூர்மையான ஆயுதங்கள், ஈட்டி, சூலம், அங்குஷம், தோமரம் இந்த மாதிரி ஆயுதங்களோடு வருவன். ஓங்கி இந்த குழி நுனியில் இருந்தபடியே தோமரம் அங்குஷம் முதலிய ஆயுதங்களால் ஓங்கி குத்துவனா. 2-3 இன்ச்சு மர்மத்தை தாண்டி உள்ள பாஞ்சு
அது ரத்தம் பீரிட்டு அடிக்கிற பொழுது என்ன வேதனை இருக்கும் அதுக்கு? வாயில்லாத ஜீவன் இத்தனை வரி கீழே மாட்டின்னுட்டோமேன்னு சாபம். சாப்பாடு இல்லை, தீர்த்தமானம் இல்லையது பலகீனம். ரத்தம் பீரிட்டு அடிக்கிறதேது வரி. இத்தனை சிரமத்துக்கு நடுவில் ஒரு பழகி இருக்கக்கூடிய பெண் யானை, குங்கின்னு சொல்லக்கூடிய யானையே கூட அழிச்சின்னு வருவார். அந்த குங்கிங்கிற பெண் யானையுடைய வாசனையை முகந்து பார்த்து அல்பமாக இருக்கக்கூடிய ஸ்பர்ஷ சுக்கத்துக்காக ஆசைப்பட்டு தன்னுடைய ரெண்டு தந்தங்களையும் கீழே ஊனி தும்பிக்கையை மேலே வச்சு ஹோனு சத்தம் போட்டு அலறுமா. அந்த அலறலுக்கு என்ன அர்த்தம்னு யானைப்பாகனை கேட்டால் சொல்லுவான், இனிமே என்னை இம்சை பண்ணாதே, வெளியில் எடுத்துருவோம், நீ கொடுக்குற வேலையெல்லாம் செய்கிறேன். அப்படி சத்தியம் பண்ணி கொடுத்துதான் தன்னுடைய பலத்தில் ஆயிரத்தில் ஒரு பங்கு கூட பலமில்லாத மனுஷனுக்கு ஜென்மா முழுக்க அடிமையாக போய் கோவில்களில் திருவிழாக்களில் வந்து அப்படி வேலை செய்யக்கூடிய யானைகளெல்லாம் இப்படி மாட்டின்றது தான். அந்த யானையானது தன்னுடைய தோலுக்கு வசப்பட்டதுனால தன்னுடைய சுவாதந்திரத்தையே இழந்து விடுறது. ஆக ஒவ்வொரு பிராணி ஒரு இந்திரியத்துக்கு வசப்பட்டு, மீனானது நாக்குக்கு வசப்பட்டு உயிரிழக்கிறது. மீன் அதுக்கு நாக்குங்கிறது ஞானேந்திரியம் மாத்திரம்தான். ஞானேந்திரியம்னா பிரம்மஜானத்தை கொடுக்கக்கூடிய இந்திரியம்னு அர்த்தம் கிடையாது. உலகத்தில் இருக்கக்கூடிய விவகாரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு, ஒரு ருச்சியை தெரிஞ்சுக்கிறதுக்கு காரணமாக இருக்கக்கூடியது நாக்கு, ரூபத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு காரணமாக இருக்கக்கூடியது கண்ணு. இந்த மாதிரி உலகத்தில் இருக்கக்கூடிய அஞ்சு விதமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு அஞ்சு இந்திரியங்கள் ஞானேந்திரியங்கள். இந்த ஞானேந்திரியமாக மாத்திரம் இருக்குது மீனுக்கு. மனுஷனுக்கு நாக்குக்கு டூயல் ரோல், ஞானேந்திரியமாகவும் இருக்குது ருச்சியும் தெரியப்படுத்துறது, கர்மேந்திரியமாகவும் இருக்குது பேசலாம் நாக்கார. அதனால் இவன் மனுஷன் மஸ்ட் பி டபுளி கேர்ஃபுல். ஞானேந்திரியமாக இருக்கக்கூடிய நாக்கை அடக்கி விட்டான்னா, ஆகாரத்தில் அடக்கி விட்டான்னா உடம்புல வியாதி இல்லை. அதே மாதிரி கர்மேந்திரியமாக பேச்சில் அடக்கி விட்டான்னா மனசுக்கு ஆதி இல்லை, கிளேஷம் இல்லை. அனாவசியமான பேச்சு பேசிதானே யாரோ ஒருத்தர் மனசு புண்படுறது, அவன் ஒரு வார்த்தை சொல்கிறா நம்ம மனசு புண்படுறது. அதனால் மீனுக்கு இருக்கக்கூடிய பொறுப்பை போல ரெண்டு பங்கு மனுஷனுக்கு பொறுப்பு. நாக்குக்கு அடிமையாக போய் உயிரிழக்கக்கூடிய மீன், கண்ணுக்கு அடிமையாக போய் உயிரிழக்கக்கூடிய வடக்கு பூச்சி, மூக்குக்கு அடிமையாக போய் உயிரிழக்கக்கூடிய தேன் வண்டு, அதே மாதிரி காதுக்கு அடிமையாக போய் உயிரிழக்கக்கூடிய மான், இந்த தோலுக்கு அடிமையாக போய் சுவாதந்திரத்தையே இழக்கக்கூடிய யானை. ஒவ்வொரு மிருகமும் ஒரு இந்திரியத்துக்கு அடிமையாக இருக்குது, அதனால் உயிரையே இழக்கிறது, இல்லை சுவாதந்திரத்தையே இழந்து விடுறது. அஞ்சு இந்திரியங்களுக்கும் ஒரே சமயத்தில் அடிமையாக இருக்கக்கூடிய மனுஷனை பற்றி நான் என்ன சொல்லுவேன்னு கேட்டாள் ஆச்சாரியார். சப்தாதிபிகி பஞ்சபிரேவ பஞ்ச பஞ்சத்வமா புகு ஸ்வகுணேன பத்தாக குரங்க மாதங்க பதங்க மீன பிருங்காக நரஹா பஞ்சபிரஞ்சி தக்கிம். அதில் தெர் இஸ் எ லாட் ஆஃப் பிளே ஆஃப் வேர்ட்ஸ் இன் தி ஸ்லோகா. சுகுணேன பத்தாக, குணம்னா ஸ்வபாவம்ங்கிற ஒரு அர்த்தம் எல்லாருக்கும் தெரியும். குணம்னா கயதுன்னு ஒரு அர்த்தம். அவனவனுக்கு ஸ்வபாவமாக இருக்கக்கூடிய பிரவிற்த்தி இன்ஹரண்ட் நேச்சர், அதுவே இவனை கட்டுப்படுத்தக்கூடிய கயராக இருக்கு. பஞ்சத்துவமாபுகு சுகுணேன பத்தாக, பஞ்சத்துவம்னு சொன்னால் அஞ்சு இந்திரியங்களுக்கு வசமாக இருக்கிறதுன்னு ஒரு அர்த்தம். பஞ்சத்துவம்னா மரணம்னு ஒரு அர்த்தம். பஞ்சத்துவம் கதகானா நிதனம் கதகா மரணம் பிராப்தகான்னு அர்த்தம். அப்படி ஒவ்வொரு இந்திரியத்துக்கு வசமாக இருக்கிறதே உயிரிழந்து கொடுத்து அஞ்சு இந்திரியத்துக்கு சேர்ந்த அடிமையாக இருக்கக்கூடிய மனுஷனை பற்றி நான் என்ன சொல்வேன்? எவன் ஒருத்தன் தன் இந்திரியங்களுக்கு வசப்பட்டு தர்மத்தை மீறி இருக்கானோ அவன் இந்திரியங்களாலேயே அவன் அழிஞ்சு போயிடுவன். தன்னுடைய தர்மபத்னீரத்தில் எவன் ஒருத்தன் திருப்தி இல்லாமல் பரஸ்திரிகள்கிட்ட நாட்டம் நாடுறானோ அந்த அதர்மமே அந்த சாபல்யமே இவனை கீழெழுத்திடுண்டா ராவணா. அதுஷ்டம் ஸ்வேஷுதாரேஷு சபலம் சலிதேந்திரியம் நயந்தி நிகிருதி பிரக்யம் பரதாரா பராபவம் இகசந்தோ நவாசந்தி சதோவானு வர்த்தசே ததாகி விபரீதே புத்தி ஆகாச்சாரவர்ஜிதா. இங்கே சாதுக்கள் யாருமே இல்லையா உனக்கு தர்மத்தை எடுத்து சொல்கிறதுக்கு அப்படின்னு கர்ஜிச்சாளாம். அடுத்த க்ஷணமே தோணி போயிடுச்சு, யாரோ ஒத்தன் போக்கிரியா இருக்காங்கிறதுக்காக ஊர் முழுக்க போக்கிரின்னு சொல்லலாமா? சரியில்லை, சாதுக்கள் நிச்சயமாக இந்த ஊர்லேயும் இருப்பா.
இந்த சாதுக்கள் இருக்கிறதுனால்தான் இத்தனை நாளாக என் உயிருக்கோ என் கற்புக்கோ ஆபத்து வராமல் இருக்கு. அவ உனக்கு நல்ல விஷயத்தை சொல்லியிருப்பா. நீ தான் உன்னுடைய போராத காலம் அவ சொல்லி உன் புத்தியில ஏறலை. ஆச்சாரத்துக்கு விரோதமாக உன் புத்தி பிரவர்த்திச்சிருக்கு. இக சந்தோ நவாசந்தி சதோவானுவர்த்தசே ததாகி விபரீதே புத்தி ஆச்சாரவர்ஜிதா சக்யாலோபயித்தும் நாஹம் ஐஸ்வர்யேன தனேனவா அனன்யா ராகவேனாஹம் பாஸ்கரேண பிரபாயத. உன்னுடைய பணத்தையும் பதவியும் காட்டி என் ராமன் தேர்ந்து என்னை பிரிச்சிட முடியும் நினைச்சியா? ராமன் வேறு இல்லை, நான் வேறு இல்லை. எப்படி சூரியன் வேறு இல்லையோ, சூரியனுடைய பிரபை வேறு இல்லையோ, அதாவது பாஸ்கரேன பிரபாயதா. இது சீத வாக்கால சொல்கிறாள், பின்னாடி திருஜட வாக்கால சொல்கிறாள், சுவாமி வாக்கால சொல்கிறாள். ஆனால் ஒருத்தர் சொன்னது இன்னொருத்தருக்கு தெரியாது. இண்டிபெண்ட் ஆஃப் ஈச் அதர் ஒரே திருஷ்டாந்தத்தை சொல்கிற போது இது வந்து ஆரூடம்னு சொல்லுவா. ஈஸ்வர சங்கல்பத்தால் அதே திருஷ்டாந்தம் மூணு பேர் வாக்கிலையும் வந்திருக்கு. இந்த பாஸ்கரேன பிரபாயதாங்கிற இந்த திருஷ்டாந்தத்தை ரகுவீர கஞ்சத்துடைய ஆரம்பத்தில் ஒரு ஸ்லோகமாக சுவாமி தேசிகன் சாதிச்சு ஜயத்யாஸ்ருத சந்திராச துவாந்த வித்வம்சனோதய பிரபாவான் சீதையா தேவ்யா பரமவியோம பாஸ்கரா. இந்த பரமவியோமா இருக்கக்கூடிய ஒரே அகண்டாகாசத்தில் ஒரு பெரிய சூரியன், ஞான சூரியன் பிரகாசிக்கிறார். அந்த சூரியனுக்கு யாரு பிரபேனா? சீததான் பிரபே. அந்த சூரியன் தான் ஸ்ரீராமன். இப்படி ஒரு ஸ்லோகம் எழுதியிருக்கார் சுவாமி தேசிகன். பாஸ்கரேட பிரபாயதா. அது மாத்திரம் இல்லை, நான் எப்பேற்பட்டவள் நினைச்சேன், நான் என் ராமனுடைய கையை தலக்கோஷமாக வச்சு அனுபவிச்சவள். வேற ஒருத்தர சொப்னத்துல கூட நினைப்பேன் நினைச்சுட்டியா? உபதாய புஜம் தஸ்ய லோகனா தஸ்ய சத்கிருதம் கதம் நாமோபதாஸ்யாமி புஜமன்யஸ்ய கஸ்யசித் அகமௌபயிகி பார்யா தஸ்யைவ வசுதா பதேஹே வ்ரதஸ்நாதஸ்ய விப்ரஸ்ய வித்யேவ விதிதாத்மனஹா. நான் என் பிரபு ராமனுக்கே வாழ்க்கப்பட்டவள். எப்படி ஸ்நானம் பண்ணி நியமங்கள்லாம் அனுஷ்டானம் பண்ணக்கூடிய பிராமணனுக்கு வித்தை தானா அவன்கிட்ட வந்து சேருமோ, அந்த மாதிரி என் பிரபுட்டு போய் சேர்ந்தவள் நான். இப்போ எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்கா? குழந்தைகள் நல்ல மார்க் வாங்கணும்னா எப்போதும் புஸ்தகம் கையுமா இருக்கணும், இல்லை கம்ப்யூட்டரும் கையுமா இருக்கணும்னு நினச்சிட்டு இருக்கா? 24 மணி நேரம் படித்தாக்க கவுண்டர் ப்ரொடக்டிவாக தான் இருக்கும். ஒரு பிரேக் வேணும்னு எஜுகேஷன்ஸ் எல்லாம் சொல்கிறார். அந்த பிரேக்கை லௌகிகமாக இல்லாமல் பிராமண பையனான விட்டான்னா திருக்கால சந்தியாவதனம், பாக்கி பிராமண ஸ்திரீகளாக இருந்தால் அப்ராமண வர்க்கமாக சேர்ந்தா இருந்தால் ஏதோ பகவானை தியானம் பண்ணுறது 5 நிமிஷம் ஒரு ராமநாமா. அந்த மாதிரி ஈஸ்வர ஆராதனம் இருந்து விட்டுனா அது என்ன ஆகும்? சாணையில் போட்டு கத்தியை தீட்டுற மாதிரி அப்படியே புத்தியை தீட்டி விட்டுடும். இதெல்லாம் அனுபவத்தில் பார்த்தால்தான் தெரியும். எனக்கு தெரிஞ்சு 2 கேசஸ் ஒரு இப்போ லீடிங் சார்ட்டர் அக்கௌண்டன்ட் அவர் அவர் பரீட்சை எழுதுறதுக்கு முன்னாடி ஸ்டூடெண்ட்டாக இருக்கிற போது அவருடைய சீனியருடைய கிரகத்தில் ஒரு ராமாயண பாகம் பாகவத சப்தாகம் தான் பண்ணியிருக்கேன். ஒரு நாளைக்கு இந்த குழந்தை வந்து நமஸ்காரம் பண்ண கோல்டு மெடல் கிடைக்கட்டும்னு ஏதோ சொல்லி வச்சேன். அவருக்கு கோல்டு மெடல் கிடைச்சி கொடுத்து அப்புறம் ஒரு நாளைக்கு ஆற்றுல வந்து அவர் கிடச்சி ப்ரைஸ் எடுத்ததெல்லாம் ஒரு பெரிய லிஸ்ட்டை கொண்டு காட்டினார். லிஸ்ட்டை படிக்கிறதுக்கு 15 நிமிஷம் ஆச்சு. ஈ கிரியேட்டட் ஹிஸ்ட்ரி இன் தி என்டையர் அனால்ஸ் ஆஃப் சார்ட்டர் இன்ஸ்டியூட் ஆஃப் இந்தியா பை செக்யூரிங் 120 marks அவுட் ஆஃப் 100 இன் ஒன் பர்டிகுலர் பேப்பர். என்ன எடுத்து அந்த பேப்பர் செட் பண்ணுறதா ஏதோ ஒரு கொஸ்டின்ல ஒரு மிஸ்டேக் வச்சுட்டா ஒரு அசம்ஷன் சரியாக கொடுக்கல, இந்த அசம்ஷன் தான் இருக்கணும்னு இவராக இன்ஃபர் பண்ணி அதை இன்ஃபரன்ஸை அப்படியே யூஸ் பண்ணி கொஸ்டினை சால்வ் பண்ணிவிட்டார். கரெக்டாக சால்வ் பண்ணதுனால 20 மார்க் கொஸ்டின். அப்புறமா அவள் எக்ஸாமினேஷன்லாம் முடிஞ்சப்புறம் முடிச்சுட்டா இந்த கொஸ்டினே தப்பு, இதை யார் அட்டம் பண்ணிருக்காளோ எல்லாருக்கும் 20 மார்க்ஸ் கொடுக்கணும்னு ரூல் போட்டு விட்டார். அவள் சக்ஸஸ்ஃபுல்லாக அட்டம் பண்ணணும்னு இல்லை, அட்டம் பண்ணியிருந்தாலே 20 மார்க்கு. இவர் சக்ஸஸ்ஃபுல்லாக அட்டம் பண்ணத்தானே 20 மார்க் கூட, 100க்கு 120 மார்க். இது மாதிரி ஒரு ரெக்கார்டு கிரியேட் பண்ணார். என்ன விஷயம்னா சுந்தரகாண்டா பாராயணம் பண்ணுவார்,
வெளியில் சாப்பிட மாட்டார். ரொம்ப ஈஸ்வர விசுவாசத்தோடு, அதிகமான பேச்சு கிடையாது. இப்படியெல்லாம் ஆத்மகுணத்தோடு இருந்தால் தானாக அந்த வித்தை வந்து நிற்கிறது. இன்னொரு கேஸில் ஒரு பையன், அவன் ரெகுலராக உபன்யாசம் வந்துட்டே இருப்பான். ஒரு நாளைக்கு எங்கிட்ட வந்து கேட்டான், பிஎஸ்சி எழுதியிருக்கான், யூனிவர்சிட்டி செகண்ட் ரேங்க், எனக்கு எம்எஸ்சிக்கு மூணு யூனிவர்சிட்டிஸ் சேர்ந்து சீட்டு கொடுத்து கேட்குறா, நான் எங்கே போகிறதுன்னு தெரியல மாமா. இதை மட்டும் அம்மா கையாரியே சாப்பிட்டு இருந்துவிட்டேன், ஹாஸ்டல் சாப்பாடெல்லாம் எனக்கு சரியாக வரும் தோணலை, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டுன்னு வந்தான். நீ யூனிவர்சிட்டி செகண்ட் வந்துக்கே ரொம்ப சந்தோஷம்ப்பா, எப்போ படித்தே, என்ன ப்ரிப்பரேஷன் பண்ணேன், என்ன பகலெல்லாம் நீ கிளாஸ்க்கு அட்டன் பண்ணுற, சாயங்காலம் 6:30 7 ஆச்சுன்னா எங்கேயோ உபன்யாசத்துக்கு கோவிலுக்கு வந்து விடுறா, ராத்திரி 10 ஆற்றுக்கு போகிறான். இதை தவிர அப்பாவுக்கு போட முடியல, அப்பா பட வேண்டிய பூஜை காலத்தால் பண்ணுறேங்கிறான். நீ எப்போ ப்ரிப்பேர் பண்ணேன் எக்ஸாமினேஷனுக்குன்னு கேட்டேன். நான் ஜாஸ்தி ஒன்றும் ப்ரிப்பேர் பண்ணல, சந்தியானம் பண்ணுவேன், அப்பாவுடைய பூஜையை பண்ணுவேன், லெக்சர் அட்டன்டிவாக கவனிப்பேன், இந்த எக்ஸாமினேஷன் முன்னாடி சும்மா ஒரு ரிவைஸ் பண்ணி ஒரு ப்ரஷ்அப் பண்ணியிருப்பேன், அவ்வளவுதான். இது பாருங்கோ, இந்த நியமம் சந்தியா வந்தனும், அவனவனுடைய ஸ்வதர்மத்தை அனுஷ்டானம் பண்ணதுனால புத்தி ரொம்ப தீக்ஷணமாக போய் பாக்கி இருக்கிறவாளுக்கெல்லாம் 4 படிக்க வேண்டிய விஷயம் இவனுக்கு 4 கிரகிக்க முடியா செய்யும். விரதஸ்நாதஸ்ய விப்ரஸ்ய வித்யேவ விதிதாத்மனா, நல்ல நியமத்தோட ஸ்நானம் பண்ணி இருக்கக்கூடிய பிராமணன்ட்ட எப்படி வித்தை போய் சேருவோம், அந்த மாதிரி என் பிரபு ராமன்ட்ட போய் சேர்ந்தவள்னா, இந்த சர்க்கம் முழுக்க கவனிச்சேள்னா, லோகநாதஸ்ய வசுதாபதேகே, இப்படி தான் இருக்குது பதங்கள்னா. பாக்கி இருக்கிறவா பார்க்கறது ராமன் நாடோடியாக தெரிகிறான், ஆனால் சீதையுடைய பார்வைக்கு நாடோடியாக தெரியலை. சீதையுடைய கண்ணுக்கு லோகத்துக்கெல்லாம் நாதனாக ஜெகந்நாதனாதான் சுவாமி காட்சி அளிக்கிறாள். அகமௌபயிகி பார்யா தஸ்யைவ வசுதாபதேகே வ்ரதஸ்நாதஸ்ய விப்ரஸ்ய வித்யேவ விதிதாத்மனா, நீ பெரிஷா ஒன்று செய்ய வேண்டாம், என் பிரபு தர்மம் தெரிஞ்சவாள், அதுலேயும் காலில் ஒத்தன் வந்து விழுந்துட்டான்னா அவன் எப்படி ரட்சிக்கிறதுன்னு என் பிரபுவுக்கு தான் தெரியும். விதித்த சகி தர்மஜா ஷரணாகதவத்சலா தேன மைத்ரி பவது தே எதி ஜீவிதுமிச்சசி. நீ அவன் காலில் போய் விழணும்னு நான் சொல்லலை. உனக்கு தன்மான பிரச்சனையாக இருக்கலாம், அவனோட நட்பு கொண்டாடினா போரும், தேர மைத்ரி பவதுதே எதி ஜீவிதுமிச்சசி பிரசாதயஸ்வத்வஞ்சைனம் ஷரணாகதவத்சலம் மாஹஞ்சாஸ்மி பிரயதோ பூத்வா நிர்யாதயிதுமர்கசி. என் பிரபுவையும் சமாதானம் பண்ணு, அசாதயஸ்வத்துவம் செய்யணும், சரணாகத வத்சலம், நீ மனசை சுத்தப்படுத்திட்டு என்னையும் திருப்பி கொடுத்துடு. நீ உயிரோடு வாழணும்னு நினச்சா இதுதான் அதுக்கு வழி. தாயாரோனோ கருணையே வடிவெடுத்தவளோனோ எப்படியாவது இந்த குழந்தை பொழைச்சி போகட்டுமேனு உபதேசம் பண்ணுற. இந்த பிரசாதயஸ்வத்துவம் செய்யணுங்கிறது ரொம்ப ரொம்ப ரசமான ஒரு பதம். நீ நேரடியாக போய் பிரபுவிடத்தில் பேசுறதுக்கு உனக்கு நாக்கு எழும்பாமல் இருக்கலாம். என்னை அழைச்சின்னு போனேன்னா நான் உனக்காக வக்காலத்து வாங்கி பேசுகிறேன். ஏதோ தெரியாமல் பண்ணிவிட்டான் ராவணன், நீங்கள் அவனை போய் ரொம்ப தண்டிக்காதங்கோ கருணை காட்டுங்கோன்னு சொல்கிறேன். நீ தலையாட்டி எனக்கும் அதான் அபிப்பிராயம், தலையாட்டினா போடும். மாடர்ன் கார்பரேட் லாங்குவேஜில் சொல்கிறதா இருந்தால் கம்பெனி ஜெனல்பாடி மீட்டிங்கில் பழைய காலத்து செட்டப்பில் சொல்கிறேன், இப்போ எப்படியோ தெரியாது, எல்லாம் இப்போ வர்ச்சுவல் மீட்டிங்ஸ் சாப்பிடுத்து. அப்போ ஃபிசிக்கலாக மீட்டிங் நடக்கிற போது பல ரெசல்யூஷன்ஸ் எல்லாம் பாஸ் பண்ணும்படியாக இருக்கும். அதில் யாரோ ஒருத்தர் ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணி வச்சுருப்பா, டைப் பண்ணி கொடுத்துருவா, அந்த ப்ரப்போசலை அந்த ரெசல்யூஷனை படிக்கணும், அவன் கரெக்டாக படிக்கணும். அவன் மாட்டில் எங்கேயாவது 18% வந்தால் 8% டிவிடன்னு சொல்லிவிட்டான்னா பெரிய நஷ்டமாக போயிடும் ஷேர் ஹோல்டர்ஸுக்கெல்லாம். அதை செகண்ட் பண்ணுறதுக்குன்னு ஒருத்தர் இருப்பார், அவருக்கு எவ்வளவு பெரிய ரெசல்யூஷனாக இருந்தாலும் அவருக்கு கவலை இல்லை, 3 வார்த்தை சொல்ல தெரிஞ்சால் போகிறோம், ஐ செகண்ட் இட் சொல்லிவிட்டு டக்குன்னு உட்காந்துருவேன். இந்த ப்ரொசீடிங்ஸை நோட் பண்ணியிருக்கக்கூடிய செக்ரட்டரி உஷாராக இருக்கணும், யார் செகண்ட் பண்ணார்னு இவன் எழுதுறதுக்குள்ளே அவர் உட்காந்துருவார். அந்த மாதிரி ஐ வில் ப்ரப்போஸ் எ ரெசல்யூஷன் ஆஃப் கம்பஷன் ஆன் யுவர் பிஹாஃப், இட் இஸ் சஃபிஷியன்ட் இஃப் யூ மியர்லி செகண்ட் இட். பிரசாதயஸ்வத்வஞ்சைனம் ஷரணாகதவத்சலம் மாஹஞ்சாஸ்மி பிரயதோ பூத்வா நிர்யாதயிதுமர்ஹசிஹி.
ஒரு கால் நீ ராமன் யுத்தத்தில் ஜெயிச்சு என்னை ரீட்டைன் பண்ணிக்க முடியும்னு மனக்கோட்டை கட்டின்னு இருக்கியோ, அந்த எண்ணத்தை அடியோடு விட்டுடு. வர்ஜயேத் வஜ்ர உத்ஸ்ருஷ்டம் வர்ஜயேதந்த கஷ்சிரம் த்வத்விதம் துனசங்க்ருத்தா லோகநாதஸ்த ராகவஹா. வஜ்ராயுதத்தை பிரயோகம் பண்ண இந்திரன் தன் வஜ்ரத்தை பாதி வழியில திருப்பி வாங்கின்றாலும் வாங்கலா, அந்தகனா இருக்கக்கூடிய மிருத்து தன்னுடைய பாசக்கயத்தை பாதியில அப்படியே இழுத்தின்றாலும் இழுத்துள்ளா. உன்ன மாதிரி இருக்கக்கூடிய மகாபாபி மேல என் பிரபு பிரயோகம் பண்ண அஸ்திரமானது உன் தலையை வாங்காமல் திரும்பி வராது. மெஹருவை உருவல் வேண்டின் விண்கிழந்து ஏகல் வேண்டின் ஈரழு புவனம் யாவும் முற்றுவித்து இடுதல் வேண்டும். ஆரியன் பகழி வல்லது அறிந்திருந்து அறிவிதாதாய் ஷீரிய அல்ல சொல்லி தலைபத்தும் சிந்துமாயோ. இந்த மேரு பர்வதத்தையே பிளக்கணுமா, பதினாலு உலகங்களையும் முற்றுகை எடுக்கணுமா, எல்லாத்துக்கும் ராமனுடைய பாணத்துக்கு தான் சக்தி இருக்கு, ராமபாணத்துக்கு இப்ப ஏற்பட்ட சக்தி இருக்குன்னு உனக்கும் தெரியும். தெரிஞ்சிருந்து இப்படி தப்பான வார்த்தையை பேசி நீ மாட்டில் விநாசத்தை தேடி தலையில வாங்கி போட்டுக்கிறியே வேண்டாம், பழைச்சி போ அப்படின்னு உபதேசம் பண்ற. சரி, இந்த உபதேசங்கள் எல்லாமே ராவணன் தப்பான எண்ணத்தோட பார்த்தான் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த உபதேசம் பொருந்தும். அம்பாளா ஆராதிக்கிறதுக்காக கொண்டு வந்தான்னு சொன்னால் இந்த உபதேசம் எப்படி பொருந்தும்? ராவனுடைய எண்ணம், அசியூமிங் தட் ஹி ஹேட் திஸ் இன்டென்ஷன், குட் இன்டென்ஷன் ஆஃப் வர்ஷிப்பிங் தி டிவைன் மதர், நல்ல எண்ணத்தோடு சீதையை ஆராதிக்கணும்னு கொண்டு வந்தானே வச்சிருந்தா கூட அவனுடைய எண்ணம் நல்ல எண்ணமாக இருக்கலாம், அதை செயல்படுத்தின முறை சரியில்லை. இங்கேருந்து மீனாட்சியை தரிசனம் பண்ணுறதுக்காக மதுரைக்கு ஒருத்தர் போனார். அன்னைக்கு ஏதோ விசேஷமான தினம், சொர்ண கவச்சம் வைர கிரீடம் ஒரேடியாக ஜொலிக்கிறாள் அம்பாள். அம்பாள் ரொம்ப நன்னா இருக்காளே, கண்ணை பறிக்கிறாளே, கண்ணை பறிக்கிறாளே, என்ன பண்ணலாம் நீ? ஒரு முழு நில மாலையாக ரோஜா மாலையாக வாங்கி போடலாம். உனக்கு லலிதாசாசனம் தெரிஞ்சால் ஒரு ஆவர்த்தி அங்கே சொல்லலாம். உனக்கு பெரிய வசதி இருந்ததுன்னா ஒரு நாள் மண்டபடி காத்தால உஷத்கார பூஜையிலேருந்து அர்த்தஜாம பூஜை பரியந்தும் உன்னுடைய வகையா நீ அந்த கட்டணத்தை கட்டி செய்ய சொல்லலாம். இதெல்லாம் நியாயமாக செய்யக்கூடிய ஆராதனா கிரமங்கள். மீனாட்சி ரொம்ப நன்னா இருக்கா, எனக்கு மீனாட்சி, இந்த மீனாட்சி மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சியே ஆராதிக்கணும்னு இந்த மதுரையில் இருக்கக்கூடிய அம்பாளை அப்படியே பேர்த்து எடுத்துன்னு வந்து உன் கிரகத்தில் கொண்டு வச்சுட்டேனா, நான் ஒன்றும் எக்ஸ்போர்ட் பண்ண பொழுதுலேயே ஒரு கோடி ரூபாய் சம்பாதிக்கணும்னு நினைக்கல, இந்த விக்கிரகத்தை வச்சுட்டு பூஜை பண்ணுறதா தான் கொண்டு வந்தேன். ஆனால் நீ பூஜை பண்ணணும்னு நினைச்சா மீனாட்சியை போல வேற ஒரு விக்கிரகத்தை வேணா பூஜையில் வச்சுக்கலாம், மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சியை கொண்டு வந்து உன் கிரகத்தில் வச்சுட்டா பாபம்தான் சம்பவிக்கும். அது மாதிரி நீ என்ன ஆராதிக்கணும்னு நினைச்சேனா என் பர்த்தாவோடு சேர்த்து தம்பதிகளாக ஆராதிக்கணும். பர்த்தா இல்லாத பொழுது லக்ஷ்மணனும் இல்லாத பொழுது கபட்டமாக வந்து திருவி கொண்டு வந்துட்டு ஆராதிக்கிறதுக்காக கொண்டு வந்தேன்னு சொன்னால் அது புண்ணியத்தை கொடுக்காது, பாபத்தை தான் கொடுக்கும். பிரசாதயஸ்வத்வம் செய்யணும் அப்படிங்கிற பொழுது ஏனம்னா இவரை அப்படின்னு அர்த்தம். ஏனஞ்ச பிரசாதயஸ்வ, என்ன மாத்திரம் நீ திருப்தி பண்ணால் போகாது, இவரை என்னுடைய பர்த்தாவையும் நீ திருப்தி பண்ணும். மகா பிரிவா எடுத்துக்காட்டிருக்கா, ராமன் இல்லாமல் சீதையை மாத்திரம் அடையணும்னு நினைச்ச ராவணனும் சீதை இல்லாமல் ராமனை மாத்திரம் அடையணும்னு நினைச்ச சூர்பனகையும் ரெண்டு பேரும் அழிஞ்சு போயிட்டா. திவ்ய தம்பதிகளை பிரிக்கிறதுக்கு இல்லை, நீ தனியா எனக்கு ராமன் தான் வேணும் சீதை தான் வேணும்னு தனியா பிரித்து பார்க்கப்படாது, ரெண்டு பேரும் சேர்ந்து சீதாராமாவை தான் ஆராதிக்கணும். அதனால்தான் வைஷ்ணவ சம்பிரதாயத்துல தாயாரோடு சேர்ந்து இருக்கக்கூடிய பெருமாளுக்கு தான் ரொம்ப விசேஷமான கௌரவம். அதனால்தான் அந்த சம்பிரதாயத்துக்கே ஸ்ரீ வைஷ்ணவம்னு பேரு. தாயார் இல்லாமல் நீ பெருமாள்கிட்ட போயிட முடியாது. குரு பரம்பரையிலேயே தாயாரை சொல்லியிருக்கார் சுவாமி தேசிகன். ராமானுஜாச்சாரியால் மேலே ஒரு 70 ஸ்லோகங்கள் எதிராஜ சப்தத்தீர் பண்ணாள். அதில் நாராயணிலேருந்து ஆரம்பித்து இந்த பரம்பரையை சொல்கிற போது அங்கே தான் அனுக்கிரகமையும் வந்தே நித்தியம் அக்யாத நிகிரகான்னு ஜெகன்மாதாவை பற்றி ரொம்ப அழகாக ஒரு அரை ஸ்லோகத்தை சொல்லிவிட்டாள். மொத்தம் ஒரு ஸ்லோகம், அதில் அரை ஸ்லோகம் இப்போ நமக்கு ரெலவெண்ட்டாக இருக்கக்கூடியது. அனுக்கிரகமையும் வந்தே நித்தியம் அக்யாத நிகிரகம், நீ வாஸ்தவத்தையே என்ன ஆராதிக்கணும் நினைச்சேனா என் பர்த்தாவோடு சேர்ந்து ஆராதிக்கணும். இப்படி உபதேசம் பண்ணால் கேட்ட உடனே ரொம்ப கோபம் வந்து கொடுத்து ராவணனுக்கு, நான் உனக்கு ஏதோ எடுத்து ஒரு சான்ஸ் கொடுக்கலான்னு பார்த்தா நீ எனக்கே உபதேசம் பண்ணுறியா,
உனக்கு 2 மாதம் நான் காலாவதி கொடுக்குறேன், இந்த 2 மாதத்துக்குள்ள என்னுடைய ஆசைக்கு நீ உட்படலேன்னு சொன்னான். தத்ஸ்துவாம் பிராதராசார்த்தம் ஆஹாலபந்தே மகானசே, மகானசன்னா சமையலறேன்னு அர்த்தம். காற்றால சிற்றுண்டிக்காக உன்னை சமையலறைக்கு அழைச்சின்னு போயிடுவா. இவளை போய் உட்காந்து வச்சு அங்கே இட்லி பொங்கல் வடையா சாம்பார்லாம் போட போகிறா அப்படின்னு அர்த்தம் இல்லை. ராட்சசாளுக்கு தான் இவ தான் இட்லி பொங்கல் வடையா சாம்பார் ஒன்றால் பண்டதுண்டுமா வெட்டி நாங்கள்லாம் சாப்பிடுவோம்னு அர்த்தம். 2 மாதம் காலாவதி கொடுக்குறேன், அதுக்குள்ளே நீ என் இஷ்டத்துக்கு உட்படலைன்னா உன்னை காலங்காலத்தால் மகானசத்துக்கு சமையலறைக்கு அழிச்சின்னு போய் கண்டதுண்டுமா வெட்டி சமையலுக்கு எடுத்துருவான்னு சொன்னாள். ரொம்ப கோபம் வந்து கொடுத்து ஜெகன் மாதாவுக்கு. என்னை பார்த்து இப்படி பேசக்கூடிய உன்னுடைய நாக்கு ஏண்டா அவிஞ்சு போகாமல் இருக்கு? தர்மாத்மாவாக இருக்கக்கூடிய என் பிரபுவுடைய பத்னியை பார்த்து இப்படி பார்க்கக்கூடிய உன்னுடைய கண் ஏன் அவிஞ்சு போகாமல் இருக்கு? இமே தே நயனே குரூரே விரூபே கிருஷ்ண பிங்களே சிதௌன பதிதோ பதிதே கஸ்மாது மாஹாம் அனார்ய நிரீக்ஷதா தஸ்ய தர்மாத்மனஃ பத்னீம் ஸ்னுஷாம் தசரதஸ்ய ச கதம் வியாஹரதோ மாம் தே நஜிக்வா வ்யவசீர்யதே. நான் கையாலாகாதவள், தனியாக இருக்கே, என்ன வேணா பண்ணிவிடலான்னு நினச்சிட்டு இருக்கியா? நான் நினச்சா உன்னை ஒருபடி சாம்பலாக பண்ணிவிடுவேன். சாம்பலாக பண்ணாமல் விட்டு வச்சிருக்கேன்னு சொன்னால் அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? 2 காரணங்கள். என் பிரபுவுடைய அனுமதி இல்லை. 2வது, நீ 10 தல பூச்சி ஆட்டமா. என் தபஸானது ரொம்ப வசந்தி வசத்தியான தபஸ், இந்த 10 தல பூச்சி மேலே வேஸ்ட் பண்ணுறதுக்கு இஷ்டம் இல்லை. அசந்தேஷா துராமஸ்ய தபசச்சானுபாலனாது நத்வாம் குர்மி தசக்ரீவ பஸ்ம பஸ்மார்க தேஜசா. பெரிய கோட்டீஸ்வரன் பிரபு, ஏதோ ஒரு 5 ரூபாய்க்கு கொத்தமல்லி வேணும்னாக்கா பென்ஸ்காரியா அனுப்புவார். சைக்கிளில் ஒரு இடுபடி வேலையை செய்யக்கூடிய ஆள்னா அனுப்புவா. அது மாதிரி இந்த தபஸை, உயர்ந்த தபஸை ஒன்று அழிக்கிறதுக்கு செலவழிக்கிறதுக்கு நான் தயாராக இல்லை. இதில் 2 விஷயங்கள் கவனிக்கணும். ராமனுடைய அனுமதி இல்லை, அதனால் என் தபஸை நான் செலவழிக்கலை, நான் என்னுடைய பதிவிரதா சக்தியை காட்டலைங்கிற. பின்னாடி ஆஞ்சநேய சுவாமியுடைய வாழ் அக்னி வித்யாச்சின்னு தெரிஞ்ச உடனே தன்னுடைய பாதிவிரதத்தை பணயமாக வச்சு எத்யஸ்தி பதி சுஷ்ருஷா எத்யஸ்தி சரித்தம் தபா எதிவாஸ்தேகபத்னித்வம் சீதோபவகனுமதகான்னு 4 ஸ்லோகங்கள் நீங்கள் ஆஞ்சநேயனுக்கு குழுமையாக இருக்கணும்னு அக்னிபகவானை பார்த்து பிரார்த்திக்கிறார். அங்கே மாத்திரம் ராமனுடைய அனுமதி வந்துவிட்டா, அங்கே மாத்திரம் பிரயோகம் பண்ணாலே தன்னுடைய பாதிபுரத்த சக்திகை அப்படின்னா, இதுலேருந்து 2 விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். தன்னை ரட்சித்து கொள்ளறதுக்காக எந்த தபசக்தியை மகான்கள்லாம் கையாள மாட்டேன்னு மறுப்பாளோ அதை பாகவதோத்தமர்களை ரட்சிக்கிறதுக்காக அந்த சக்தியை பிரயோகம் பண்ணுவாள். தனக்காக யூஸ் பண்ண மாட்டேன்னு சொன்ன பதிவிரதா சக்திகை ஆஞ்சநேயனுக்காக உபயோகப்படுத்தினான். இன்னொன்று, ராவணனை அழிப்பதற்காக இந்த சக்தியை யூஸ் பண்ண மாட்டேன்னு மறுத்த சீதை ஆஞ்சநேயனுக்கு அனுகிரகம் பண்ணுறதுக்காக பணயம் வச்சால் தன்னுடைய பாதிவிரத்த சக்திகை. நிகிரகத்துக்காக தன்னுடைய சக்தியை யூஸ் பண்ண மாட்டா, அனுகிரகத்துக்காக தான் யூஸ் பண்ணுவாங்கிறத நான் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். என்ன ஜனஸ்தானத்திலே நீ தூக்கின்னு வந்தீங்க, வாஸ்தவத்தில் ஒன்றால் தூக்க முடியும்னு நினைச்சியா? விதி பார்த்தது நீ அழிஞ்சு போனோம்னா ஏதாவது ஒரு பெரிய விபரீதம் நடக்கணுமே, நீ அழியணுங்கிறதுக்காக என்னை தூக்கும்படியா விதி ஒன்றை தூண்டி விட்டுதுரா? நான் பகர்த்துமகம் சக்யா தஸ்ய ராமஸ்ய தீமதா. வாஸ்தவத்தில் ஒன்னால் என் கிட்டக்கு நெருங்க முடியுமா, தூக்க முடியுமா? நான் பகர்த்துமகம் சக்யா தஸ்ய ராமஸ்ய தீமதா விதிஸ்தவ பதார்த்தாய விஹிதோ நாத்திர சம்சயா அசந்தேஷாத்து ராமஸ்ய தபசச்சான் பாலனாத்து. இந்த ஸ்லோகத்தை பிரதானமாக வச்சிருந்தான் தியாகராஜ சுவாமிகள். அவர் பரம ராமபக்தர். 8 வருஷத்தில் 96 கோடி ராமநாம கணக்கு போட்டு பார்த்தேன்னா, ஒரு மாதத்துக்கு 3 கோடி. அப்போ தான் 8 வருஷம் 1 மாதத்துக்கு 1 கோடி, 8 வருஷத்தில் 96 கோடி, 1 நாளைக்கு 3 லட்சம் ஆவர்த்தி ராமநாமம். ராவாப்பகலாக ஏதோ 2-3 மணி நேரம் தூக்கிட்டு போகிறோமோ தெரியாது. தன்னுடைய அனுஷ்டானத்தை வர பாக்கி காலங்கள்லாம் ராமநாமம். அப்படி ஏகாகிரமாக அந்த ராமநாமம் ஆராதிச்சு தான் 8 வருஷத்தில் 96 கோடி பூர்த்தியாகிற பொழுது ராமன் தரிசனம் கொடுத்து பாலகனகமயான்னு
அந்த கனகமய சேதான் அட்டநாள கீர்த்தனை பாடினாள்னு பெரியவாள்லாம் சொல்லுவாள். அப்படி தீவிர ராமபக்தராக இருக்கக்கூடிய தியாகராஜ சுவாமிகளே காம்போஜி கீர்த்தனையில் ராமா நீ ராஜராஜன், ராஜீவாட்சன், ராவணாரி இப்படிகள்லாம் டைட்டில் வச்சுருக்கியே, இந்த டைட்டிலுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? அன்னைக்கு எங்கள் அம்மா சீதை பத்துதலை பூச்சியை போல ராவணனை நீ வதம் பண்ணம்னு விட்டு வச்சதுனால உனக்கு இந்த பெருமைகள் தான் வந்தது. அவளே ஒரு பார்வை பார்த்து பஸ்மமாக பண்ணியிருந்தா உனக்கு இந்த டைட்டில் தான் எப்படி வந்திருக்கும்? ராஜ ராஜ வர ராஜீவாக்ஷவீனு, ராஜ ராஜ வர ராஜீவாக்ஷவீனு, ராஜ ராஜ வர ராஜீவாக்ஷவீனு, ராவணாரியனி ராஜில்லு கீர்த்தியோ, ராவணாரியனி ராஜில்லு கீர்த்தியோ, மா ஜானகி செட்டவட்டக மகராஜுவை தீவி, மா ஜானகி செட்டவட்டக. இந்த கீர்த்தனைக்கு ஆதாரம் இந்த ஸ்லோகம். அசந்தேஷாத்துரமஸ்ய தபசச்சானுபாலனாது நத்வாம் குருமி தசக்ரீவ பஸ்ம பஸ்மார்க தேஜசா. இப்படி சொன்ன உடனே மகா கோபம் வந்துடுத்து ராவணனுக்கு. நான் ஏதோ நல்ல வார்த்தையா சொல்லான்னு பார்த்தேன், நீ ஒன்றும் மசியறதா தெரியல, உன்னை இப்போவே வதம் பண்ணுறேன்னு சொல்லி ஆரம்பித்தாள். தான்யமாலினி என்ற பத்னி தடுத்தாள். எங்களை விட சீதை எந்த விதத்தில் உயர்ந்தவளாக போயிட்டாள்? அழகிலேயோ, ராஜ லட்சணங்கள்லேயோ, சாமர்த்தியத்திலேயோ, புத்தி சக்தியிலேயோ எதில் உழச்சந்தவளாக போயிட்டாள்? உங்களுக்கே இந்த விபரீதமான ஒரு மோகம் அப்படின்னு ஒரு வழியாக சமாதானம் பண்ணி திருப்பி அந்த புறத்துக்கு அழைச்சின்னு போகிறதுக்கு பிரயத்னம் பண்ணுறாள். ராட்சஸ்திரிகளுக்கெல்லாம் உத்தரவு போட்டும் எப்படியாவது இந்த சீதையுடைய மனசை நீங்கள் மாற்றணும்னு உத்தரவு போட்டுவிட்டு ராவணன் விஜயத்துக்கு மனசு இல்லாமல் கிளம்பி போகிறான். ராட்சஸ்திரிகள்லாம் ஒரே பல்லவி பாடுறது, ராவணம் பஜ பர்த்தாரம் பர்த்தாரம் சர்வரக்ஷசாம் விக்ராந்தம் ரூபவந்தஞ்ச சுரேஷமிவ வாசவம். ராவணனை பர்த்தாவா பஜிக்கணும் நீ, சர்வராட்சசர்களுக்கும் தலைவனாக இருக்கக்கூடியவன். இந்த ஒரே பல்லவியை பாடிட்டுருக்கு. இந்த சீதாராவண சம்வாதத்தை ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்லோகம் தாமோதர மிஸ்ரர்னு ஒருத்தர் அனுமன் நாடகம்னு எழுதினார். ஆஞ்சநேயரே டிக்டேட் பண்ணார் நாடகத்தை, அதனால்தான் அனுமன் நாடகம்னு சொல்லுவார். அந்த அனுமன் நாடகத்தில் சாம்பிளுக்கு ஒரு ஸ்லோகம் சொல்கிறேன். எப்படியெல்லாம் சமத்காரமாக அந்த மகான்கள்லாம் மகாகவிகள்லாம் அனுபவிச்சிருக்கா. முதல் மூணு வழியை பார்க்குறபோது ராவணன் சீதையை பார்த்து புகார் பண்ணுற மாதிரி இருக்கும். சீதை கடைசியில் ஒரு வரியில் ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுவள், அந்த ஒரு விஷயத்தை அப்ளை பண்ணால் அந்த முதல் மூணு வழியில் சொன்னது முழுக்க அர்த்தம் வேறு விதமாக மாறி போயிடும். பவித்ரீரம் போரு திருதசவதன க்ளானிரதுனா சதாமஸ்தாமே நயுதிபுரதா லக்ஷ்மண சகா இயம் யாஸ்தியுச்சைகி விபதமதுனா வானரச்சமூஹு லகிஷ்டேதம் சஷ்டாட்சரபர விலோபாத் பட்டபுனா. ராவணன் சீதையை பார்த்து சொன்னானா, தேவர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய திருதசர்கள்னு சொன்னால் தேவர்கள், திருதசவதன கிளானி ரதுனா, தேவர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய கிளானி தேவி ஏற்பட போகுது. ராமன் லக்ஷ்மணன் சகாவாக கொண்டிருக்க ராமன் என் கண்ணுக்கு முன்னாடி நிற்கவே முடியாது. சமே ராமஸ்தாதா நயுதிபுரதா லக்ஷ்மண சகா இயம் யாஸ்தியுச்சைகி, இந்த வானர சைன்யம் இருக்கே பெரிய விபத்தடையப்படுது. விபதமதுனா வானர சமூகம் சின்னத்தனமாக பேசுகிறேடா, லகிஷ்டேதம் சஷ்டாட்சர பத விலோபாத் பட்டபுனக, ஆறாவது அக்ஷரத்துக்கு அடுத்த அக்ஷரத்தை விட்டுட்டு படினாள். சஷ்டாட்சர பர விலோபாத் பட்டபுனக, சஷ்டாட்சரம் தான் எல்லாருக்கும் தெரியும், ஆறாவது அக்ஷரம் பரம்னா அதுக்கு அடுத்த அப்புறம் ஏழாவது அக்ஷரம்னு அர்த்தம்.
விலோபம்னா அதை விளக்கிட்டும். இப்போ முதல் மூணு வரியை பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். சம்ஸ்கிருதம் தெரியலேன்னு கவலைப்பட வேண்டாம், நான் கூடி மட்டும் சிம்பிளிஃபை பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணி தான் சொல்லிட்டு போகிறேன். ஒவ்வொரு பாதத்துலேயும் ஏழாவது அக்ஷரத்தை எடுத்துட்டேன்னா ராவணன் சொன்ன அர்த்தத்துக்கு நேர் எதிர்ப்பதமாக அர்த்தம் மாறிப்பு. பவித்ரி ரம்போரு த்ரிதசவதன கிளானிரதுனா த்ரீ தான் ஏழாவது அக்ஷரம். த்ரீ எடுத்துட்டா தசவதன கிளானிரதுனா த்ரிதசவதனம்னா தேவர்களுக்கெல்லாம் கிளானி அவளுக்கு தேய்வு வரப்போகுதுன்னு அர்த்தம். த்ரீ எடுத்துட்ட உடனே தசவதனா தசமுகனாக இருக்கக்கூடிய ராவணன் அர்த்தம். ராவணனுக்கு தான் கிளானி வரப்போகுது. சமே ராமஸ்தாதா நயுதி புரதா லக்ஷ்மண சகா, அந்த ராமன் எனக்கு முன்னாடி யுத்தத்தில் நிற்க முடியாதுன்னா. இதில் ஏழாவது அக்ஷரம் பாருங்க, சமே ராமஸ்தாதா ந யுதி புரதா, நாங்கள் தான் ஏழாவது அக்ஷரம். இந்த நாவை எடுத்துட்டா ராமன் ஒத்தன்தான் எனக்கு முன்னாடி நிற்க முடியும். சமே ராமஸ்தாதா யுதி புரதா லக்ஷ்மண சகா இயம் யாஸ்யத்யுச்சைஹி இயம் யாஸ்யத்யுச்சைஹி விபதம் விதான் ஏழாவது அக்ஷரம். இந்த வானர சைன்யங்கள்லாம் பெரிய விபத்தடைய போகிறது அப்படின்னு இந்த வி எடுத்துட்டேன். ஏழாவது அக்ஷரத்தை எடுத்துட்டா பதமதுனா வானர சமூகம், பெரிய ஸ்தானத்தடைய போகிறது இந்த வானர சைன்யங்கள்லாம். லகிஷ்டேதம் சஷ்டாட்சர பர விலோபா பட்டபுனகா, ஒரு பெரிய பண்டிதர் ராமசாஸ்திரின்னு பேர், ஒரு பெரிய ஸ்பூரணத்தால் இந்த சீதாராவண சம்வாதத்தை 100 ஸ்லோகங்கள், இது மாதிரி ஒவ்வொன்றும் ஒரு மாதிரி இருக்கும் ஆனால் ஒவ்வொன்றுலேயும் ஒரு யூனிக் ஃபீச்சர் இருக்கும், 100 ஸ்லோகங்கள் எழுதணும்னு ஆரம்பித்தார். 50 ஸ்லோகம் எழுதினார், பகவான் அடைஞ்சுவிட்டார். அப்பாவுடைய சங்கல்பம் நிறைவேறணும்னு அவருடைய புள்ள சீதாராம சாஸ்திரின்னு பேர், பின்னாடி ஒரு 50 ஸ்லோகம் எழுதி பூர்த்தி பண்ணிவிட்டார். இந்த 100 ஸ்லோகங்களை அதை ஒரு புஸ்தகமாக, ரொம்ப நாள் புஸ்தகம் கிடைக்காமல் இருந்தது, சமீபத்தில் டெல்லியிலேருந்து பப்ளிஷ் பண்ணிருக்கா ஹார்ட் பவுண்ட் எடிஷனாக வியாக்கியானத்தோடு. வியாக்கியானத்தை பார்த்தா தான் அர்த்தம் புரியும், சாதாரணமான சம்ஸ்கிருதம் தெரிஞ்சவாளுக்கு அர்த்தம் புரிகிறது கஷ்டம். வியாக்கியானத்தை பார்த்து புரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு பெரிய சம்ஸ்காரம், ஈஸ்வர கிருப வேணும். அதில் ஒரு ஒரு ஸ்லோகம் சாம்பிளுக்கு சொல்கிறேன், சீதாராவண சம்வாதன சம்வாத ஜெரி அப்படின்னு பேர் அந்த புஸ்தகத்துக்கு. ஜுஷ்டோ மந்திரிஜனேன சங்கததியா மத்வன்ன கஷ்டித் பிரபு பிராப்தாத்யுஜ்வல கீர்த்தி சங்கதிரகம் தைஸ்தைஸ்தரித்ரைர் நிஜைஹி ராமோ நார்கதி துல்யதாம் சங்கிராம சிம்மஸ்யமே சர்வம் சத்யமிதம் பரந்து அனுச்சிதா சந்யாசயேஷஸ்தவா. சிறந்த மந்திரிகள்னா என்னோட கூட இருக்கா, ஜுஷ்டோ மந்திரிஜனீ ஜுஷ்டோ மந்திரிகணேன சங்கததியா மத்வத்ன கஷ்டித் பிரபு, என்ன மாதிரி ஒரு பிரபு உலகத்தில் கிடையாது. சிறந்த கீர்த்தி அடைஞ்சிருக்கேன், பிராப்தாத்யுஜ்வல சங்கதி ரகம் தைஸ்தை நிஜைகி கர்மபிகி, நான் பண்ணியிருக்கக்கூடிய பலவிதமான பெரிய சாகசமான காரியங்களால் பிராப்தாத்யுஜ்வல கீர்த்தி சங்கதி ரகம் தைஸ்தைகி நிஜைகி கர்மபிகி. ராமன் எனக்கு நிகராக நிற்க முடியாது, ராமோ நார்ஹதி துல்யதாம் சங்கிராம சிம்மஸ்யமே. போர்க்களத்தில் சங்கிராமம்னா போர்க்களம், போர்க்களத்தில் சிம்ம மாதிரி இருக்கக்கூடிய எனக்கு முன்னாடி ராமன் நிற்க முடியாது. எல்லாத்தையும் கேட்டுண்டா, சர்வம் சத்தியம் இதம் நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தண்டா, ஆனால் பரந்து அனுச்சிதா சந்யாச ஏஷஸ்தவா, சந்யாசம் மாத்திரம் உனக்கு பொருந்தாதுன்னு. அது ஒரு விஷயத்த கரெக்ட் தானே, இவன் போதி சன்னியாசி தானே, சன்னியாசிக்கு இருக்க வேண்டிய இந்திரிய நிகிரகமோ பிரம்மச்சரியமோ அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, அது சாதாரணமான அர்த்தம். இங்கே சன்னியாசங்கிறதுக்கு துறவரம்னு அர்த்தம் இல்லை, சங்கர அக்ஷரத்தை பக்கத்தில் வைக்கிறதுன்னு அர்த்தம். சங்கர அக்ஷரத்தை எடுத்துட்டேனா நீ சொன்னதெல்லாம் நேர் எதிர்ப்பதமாக மாறி போயிடும். ஜுஷ்டோ
மந்திரிகணேன சம்ஹததியா சம் எடுத்துருக்கோம் ஹததியா புத்தி கட்ட மந்திரிகளாக சூழப்பட்டிருக்கேன். மத்வன்ன கஷ்டித் பிரபு பிராப்தாத்யுஜ்வல கீர்த்தி சங்கதி ரகம் பெரிய கீர்த்தியை அடைஞ்சிருக்கேங்கிறார். கீர்த்தி சங்கதி இல்லை, சம் எடுத்துட்டா கீர்த்தி ஹதிரகம் கீர்த்திகள்லாம் அழிஞ்சு போயிடுத்து எனக்கு. தைஸ்தை சரித்திரை நிஜைகி ராவோ நாருகதி துல்லியதாம் சங்கிராம சிம்மஸ்யமே. போர்க்களத்தில் சிம்ம மாதிரி இருக்கக்கூடிய எனக்கு முன்னாடி ராமன் நிற்க முடியாது. இந்த சம் எடுத்துட்டேன்னா ராமோ நாருகதி துல்லியதாம் கிராம சிம்மஸ்யமே. சங்கிராம சிம்மத்தில் சம் எடுத்த உடனே கிராம சிம்மம்னு வந்துடும். கிராம சிம்மம்னு நாய்க்கு பேர். நாய்க்கு துல்லியமாக இருக்கக்கூடிய உனக்கு ராமன் நிகர்னு சொல்ல முடியுமா? நீ சொன்னதெல்லாம் சரிதான், இந்த சம மாத்திரம் எடுத்துருவோம் அர்த்தம் மாறி போயிடும்ட்ட. பெரியவா ஒரு ஸ்லோகத்தை கோட் பண்ணிருக்கா, அந்த ஸ்லோகத்தை சொல்லிவிட்டு மேல கதாபாகத்துக்கு வந்துடுவோம். தெய்வத்தின் குரல் இருக்கு, ரொம்ப அழகா அனுபவிச்சிருக்கா பெரியவா. அதாவது ராவணன் வந்து சீதையை பார்த்து ராவண குறையா சொல்லி பேசினான். அதல்பம் நித்ராலு ரஜனிஷு குமா துர்கத தரஹ மகா காத்தர்யாட்யோ மனசி விதுத பிரோஜ்வல யசாக வதான் மாம்சாதானாம் பகுவிமத லாபோ ஜனகஜே கதம் ஸ்லாக்யோ ராம கலதமசகன் மா ஸ்பிருஷ கிதா. அவனுக்கு படுத்துக்கிறதுக்கு ஒரு படுக்க கிடையாது ராத்திரியில். அதல்பம் நித்ராலுகு ரஜனிஷு அவன் கெட்ட வார்த்தை அடைஞ்சிருக்கான். குவாக்கு துர்கதத மகா துர்கதி அடைஞ்சிருக்கான். அது மாத்திரம் இல்லை, மனசில் ரொம்ப கோழையாக இருக்கான். தைரியசாலியாக இருந்தால் இத்தனை நாடி வந்து ஒன்று மீட்டின் பேர்க்க வேண்டாமா? மகா காத்தர்யா அட்யோ மனசி விதுத பிரோஜ்வல யசாக. ரொம்ப மனசில் கோழையாக இருக்கக்கூடியவன் தன்னுடைய யசஸ் எல்லாத்தையும் அழுந்துட்டான். பல ராட்சசால வதம் பண்ணி ஒரே சமயத்தில் பல விரோதிகளை சம்பாதிச்சிருக்கான். வதான் மாம்சாதானாம் பகுவிமத லாபோ ஜனகஜே கதம் ஸ்லாக்யோ ராமஹா. ராமன் எந்த விதத்தில் ஸ்லாக்யமாக போயிட்டான்னு கேட்டாலாம். கத தம் அசகிருத்து மா ஸ்பிருஷகிரா அடிக்கடி அது என்னது நாக்கால ராமன் எப்படி தொடருது? தம்னு சொன்னால் ராமன் அர்த்தம் அடிக்கப்படாதீங்க. தாங்கிற அக்ஷரத்தை ஒரு நாட்டால் அடிக்கடி உச்சரிக்காத. இந்த ஸ்லோகத்தில் தாங்கிற அக்ஷரம் எங்கெங்கெல்லாம் வருதோ அதெல்லாத்தையும் எடுத்துட்டேன்னா ராமனை நிந்தனம் பண்ணி பேசின பேச்செல்லாம் ராமனுக்கு ஸ்லாக்யமாகவே அமைஞ்சு போயிடும். அதல்பம் நித்ராலுஹூரஜனிஷு படுக்கை இல்லாமல் ராத்திரியில் படுத்துக்கிறான், பூமியில் படுத்துக்கிறான் நான் ராவணன். அந்த தாவடுத்துருங்கோ அல்பம் நித்ராலுஹூரஜனிஷு ராத்திரியில் ரொம்ப சொல்பமாக தான் தூங்குறான். தூக்கத்தை ஜெயிச்சவன் என் பிரபு. குவா துர்கத தமஹா அது ஒரே வார்த்தையாக எடுத்துக்கணும். அந்த துர்கத தமஹா சாவ எடுத்துட்டேன்னா குவா துர்கமஹா எவனுக்கு வாக்கு சுத்தம் இல்லையோ கெட்ட வார்த்தை கொண்டவனுக்கு அடைய முடியாதவனாக இருக்கான். வாக்கில் சுத்தி இல்லைன்னா ராமன் அடைய முடியுமா? குவா துர்கமஹா மகா காத்தர்யா அட்யோ மனசி ரொம்ப கோழையாக இருக்கான் மனசில் அப்படின்னு சொன்னியே. மகா காரியாட்யோ மனசு தாவடுத்துட்டா காதரியாட்யகாங்கிறது காரியாட்யகான். பெரிய காரியங்களை எல்லாம் மனசில் தீர்மானம் பண்ணி செயல்படுத்தக்கூடியவன். விதுத புரோஜ்வல யசாக அதில் தாவடுத்துட்டேன்னா விது புரோஜ்வல யசாக சந்திரனை போல ஒரு பெரிய கீர்த்தி அடைஞ்சவன். அது மாத்திரம் இல்லை வதாது மாம்சாதானாம் பகு விமதலாபா எத்தனையோ ராட்சசால் எல்லாரையும் வதம் பண்ணி பல விரோதிகளை சம்பாதிச்சு வந்து சொன்னீங்க. வதான் மாம்சாதானாம் பகு விமதலாபகா அதை தாவடுத்தா பகு விமலாபகா பல ராட்சசால வதம் பண்ணி விமலமான கீர்த்தியை விமலமான பிரகாசத்தை அடைஞ்சவன். கதம் ஸ்லாக்யோ ராமஹா ராமன் எந்த விதத்தை ஸ்லாக்யமாக போயிட்டான்னு கேட்டியே இப்படிதான் ஏவமேவ மே ராம ஸ்லாக்யா. இப்படியெல்லாம் நான் சாம்பிளுக்கு இந்த சீதாராவண சம்பாதகிரியிலேருந்து 100 ஸ்லோகத்தில் 2 ஸ்லோகம் கோட் பண்ணிருக்கேன். அவ்வளோதான், இது ஒரு ஒருபான ஷோத்துக்கு ஒரு ஷோர் பதம் அவ்வளோதான் காட்ட முடியும்.
இந்த மாதிரி ஏராளமான ஸ்லோகங்கள். அவள் மனசு எப்படி ராமபக்தியில் ஈடுபட்டிருந்தா இந்த மாதிரி ஸ்லோகங்கள்லாம் வரும், எப்பேற்பட்ட பாண்டித்யம் இருக்கணும், இந்த மாதிரி கிரந்தங்கள்லாம் இருக்குதுன்னு நமக்கு புரியாட்டா கூட இந்த மாதிரி ஒரு கிரந்தம் இருக்குதுன்னு ஜனங்களுக்கு தெரிவிட்டுமேங்கிறதுக்காக பெரியவா சொல்லியிருக்கிறதுனால பெரியவா சொன்ன ஸ்லோகத்தையும் பிரதானமாக எடுத்து கடைசியில் கோட் பண்ணி இந்த கட்டத்தில் பார்த்தோம். ராவணன் கிளம்பி போயிட்டான், ராட்சச ஸ்திரிகள்லாம் ஒரே பல்லவியை பாடிட்டு இருக்கு. அதில் ஒரு ராட்சசி சொன்னாலாம், இவளை கண்ட துண்டமாக வெட்டி சாப்பிட்டுடுவோன், சுரா சுரான்னு சொல்லக்கூடிய மதுவை கொண்டு வாங்க பானம் பண்ணிவிடும். அதுக்குள்ள ஷூர்பனகேன்னு வேற ஒரு ராட்சசி, இந்த ஆரண்யகாண்டத்தில் வரக்கூடிய ஷூர்பனகை இல்லை வேற ஒத்தி, இந்த அஜாமுகின்னு ஒரு ராட்சசி, அவள் தான் கண்ட துண்டமாக வெட்டி சாப்பிடலாங்கிறார். அஜாமுக்கியா எதுக்தம் ஹி ததேவ மமரோச்சதே ஷூர்பனகை சொல்கிற, அஜாமுகி சொன்னது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஐ ஸ்ட்ராங்லி செகண்ட் இட் முட்டா. இப்படிகள்லாம் வெட்டுடுவோம் குத்திடுவோன்னு பயமுறுத்துகிற பொழுது சீதை இத்தனை சிரமத்துக்கு நடுவில் ஒரு 11 பதிவிரதங்களை லிஸ்ட் பண்ணி தன்னுடைய பாதிவிரத தர்மத்தை ஸ்திரமாக எடுத்து கம்பீரமாக பேசுகிற அந்த 11 பதிவிரதங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம் கவனிக்கணும். ஆஞ்சநேய சுவாமி சிம்சபா விருட்சத்தில் இருந்துட்டபடியே ராவணன் பேசக்கூடிய பேச்சு எல்லாத்தையும் கேட்டுருக்க, ஆனால் ராவணனை நினைச்சாருன்னா ஆஞ்சநேயர் ஒரே க்ஷணத்தில் துவம்சம் பண்ணியிருக்கலாம். ஐ மஸ்ட் நாட் எக்ஸீட் மை பிரீஃப்னு இவர் ராமன் வதம் பண்ண வேண்டியது, ராவணனை நாம் போய் அதிக பிரசங்கிதனமாக செய்யப்படாதுன்னு பார்த்துட்டு பேசாமல் இருந்தாரே, மறைஞ்சிருந்தார். அவதீனஸ்வநிர்வாக்யஹ ஹனுமான் சிம்சுபாத்ருமே 24 சர்க்கம்னு நினைக்கிறேன். அவள் ட்ரிப்ளிகன் படிவா சொல்லுவா, நீ தனியாக பண்ணுற ஏதோ தப்பா யாருக்கும் தெரியாமல் நான் செவருக்குள்ள தப்பை பண்ணுறேன் நினைக்காத, ஆஞ்சநேயன் மறைஞ்சிருந்து பார்த்துட்டே இருக்கான், அவன் தகுந்த காலத்தில் தண்டிப்பன் சாட்சியாக இருக்கார், ஞாபகம் வச்சுக்கோ. அவதீனஸ்வநிர்வாக்யஹ ஹனுமான் சிம்சுபாத்ருமே, சீதாதேவி அழுதுண்டே நீங்கள்னா என்னை கண்ண துண்டமாக வெட்டி சாப்பிட்டுள்ளான், அதுக்காக நான் என் சுதர்மத்தை விட மாட்டேன். காமம் காததமாம் சர்வாக நகரிஷ்யாமி வோ வச்சா தீஹீனோ வா ராஜ்யஹீனோ வா யோஹோமே பர்த்தா சமே குருகு தம் நித்யம் அனுரக்தாஸ்மி யதா சூரியம் சுவர்ச்சதா யதா சசி மகாபாக சக்ரம் சமுபதிஷ்டதி அருந்ததி வசிஷ்டஞ்ச ரோஹிணி சசினம் யதா லோபாமுத்ரா யதாகஸ்த்யம் சுகன்யா சபனம் யதா சாவித்ரி சத்யவந்தஞ்ச கபிதம் ஸ்ரீமதி யதா சௌதாசம் மதயந்தீவ கேசினி சகரம் யதா நைஷதம் தமயந்தீவ பைமீபதி மனுவ்ரதா ததாஹம் இக்ஷ்வாகுவரம் ராஹமம் பதி மனுவ்ரதா. நீங்கள் என்ன கண்ட துண்டமாக வெட்டி சாப்பிடலாம், என் தர்மத்தை விடமாட்டேன், ராஜாவாக இருந்தாலும் நாட்டில் இருந்தாலும் நாளோடியாக காட்டில் வந்தாலும் ஐஸ்வர்யத்தோடு இருந்தாலும் ஆண்டியாக இருந்தாலும் என் பர்த்தா தான் எனக்கு குரு, அவர்தான் தெய்வம், அவர்தான் எனக்கு எல்லாமே. 11 பதிவிரதங்களை சொல்லி எப்படி சூரியனை விட்டு சுவர்ச்சலை பிரிக்க மாட்டாளோ, எப்படி சந்திரனை விட்டு ரோகிணியை பிரிக்க மாட்டாளோ, எப்படி லோபாமுத்ரை அகஸ்தியரை விட்டு பிரிய மாட்டாளோ, அகஸ்தியர் எப்படி வசிஷ்டரை விட்டு அருந்ததியை பிரிய மாட்டாளோ, எப்படி சுகன்ய சவணரை விட்டு பிரிய மாட்டாளோ, எப்படி சாவித்ரி சத்தியமானை விட்டு மரணகாலத்தையும் பிரிய மாட்டாளோ, எப்படி சகரனை விட்டு கேசினியை பிரிய மாட்டாளோ, எப்படி சௌதாசனை விட்டு மதயந்தி பிரிய மாட்டாளோ, எப்படி சாட்சாத் நைஷதனாக இருக்கக்கூடிய நலனை விட்டு பிரிஞ்சாலும் தமயந்தி மறுபடியும் சேரத்துக்கு ஏற்பாடு பண்ணி திரும்பி அடைவளோ, அந்த மாதிரி என் பிரபு இக்ஷ்வாகுநாதனாக இருக்கக்கூடிய ராமனை விட்டு மனசால நான் ஒரு க்ஷணகாலம் கூட பிரிய மாட்டேன். தீனோவா ராஜ்யஹீனோவா யோகோமே பர்த்தா சமே குருகு தம் நித்யம் அனுரக்தாஸ்மி யதா சூரியம் சுவர்ச்சதா யதா சசி மகாபாகா சக்ரம் சமுபதிஷ்டதி. இந்த 11 பதிவிரதைகளில் என்ன விசேஷம்னா, எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஏதோ ஒரு குறை இருக்குது புருஷன்ட்ட. குறையே இல்லாத புருஷனை தெய்வமாக நினச்சா ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, குறை இருக்குது. ஆனால் அந்த குறையை குறையாக நினைக்காமல்
மனசு நிறைஞ்சிருந்து கைங்கரியம் பண்ணதுனால்தான் இந்த பதிவிரதைகளுக்கு அமரமான ஸ்தானம் ஸ்ரீமத் ராமாயணத்துல. சூரியனுக்கு வாழ்க்கப்பட்ட சுவர்ச்சலைய சொல்ற, சூரியனுக்கு சாயா சுவர்ச்சலான்னு ரெண்டு பத்னிகள், சாயைய சொல்லல. இந்த ஸ்பிரிச்சுவல் லெவல்ல பார்க்கறது சாயைங்கிறது நிழல் மறைக்கக்கூடியது, சுவர்ச்சலாங்கிறது நல்ல பிரகாசத்தை கொடுக்கக்கூடியது. அதனால ஞான சக்தின்னு ஒன்றும் மறைக்கக்கூடிய அஜ்ஞான சக்தின்னு ஒன்றும். இந்த அஜ்ஞானத்தை சொல்லலே ஞான சக்தியை சொல்ற. அந்த சூரியனுக்கு வாழ்க்கப்பட்ட சுவர்ச்சலைக்கு அவளுக்கு என்ன குறை? 24 மணி நேரமும் ஒரே கொதிச்சுட்டே இருக்க, கிட்டக்கவே நெருங்க முடியவே, நெருப்பு பிழம்பா இருக்க, இருந்தாலும் அந்த பர்த்தாவை தெய்வமாக நினைச்சிருக்க. யதா சூரியம் சுவர்ச்சலா, அது மாத்திரம் இல்லை, இந்த புருஷனுக்கு எப்படி உத்தியோகம்னா ஒரு நாள் லீவு கிடையாது. ஒரு கேஷுவல் லீவ், ஒரு மெடிக்கல் லீவ், ஒரு ஏண்டு லீவ் ஒன்றும் கிடையாது. சரி, ஒரு நாள் பர்மிஷனாவது போடலாமா? ஒரு நாளைக்கு கொஞ்சம் ஒரு மணி நேரம் லேட்டாக உத்தியோகத்துக்கு போனார், ஒரு மணி நேரம் சீக்கிரமாக ஆத்துக்கு வந்தார். அந்தந்த காலத்தில் அந்தந்த ரிதுவில் எந்த சமயத்துக்கு உதிக்கணுமோ, எந்த சமயத்தில் அஸ்தமிக்கணுமோ, ஒரு நிமிஷம் கூட இந்த பக்கம் அந்த பக்கம் அசங்காமல் சுவாமி உத்தரவு பண்ணியிருக்கக்கூடிய காலத்தில் உதிக்கணும், அவர் உத்தரவு பண்ண காலத்தில் அஸ்தமிக்கணும். பீஷாஸ்மாத் வாத்பவதே பீஷோதே தி சூரிய பீஷாஸ்மாத் அக்னிச்சேந்திரச்ச மிருத்யுர்தாபதி பஞ்சம இதி அப்படின்னு தைத்தரி உபநிஷத் சொல்லித்து அப்பேற்பட்ட சூரியனை தெய்வமான சென்றிருக்காளாம். யதா சூரியம் சுவர்ச்சதா யதா சசி மகாபாகா சக்ரம் சமுபதிஷ்டதி. இந்திரனுக்கு வாழ்க்கப்பட்ட இந்திராணிக்கு என்ன குறை? இந்திரனுடைய ராஜ்யம் மோஸ்ட் அன்ஸ்டேபிள். 6 மாசம் ராஜாவா இருப்பது, திடீர்னு பார்த்தா அசுராஜ் யாரோ வந்து அவா கொடி பறக்கும். இவருக்கு இருக்கிறது கடன் கிடையாது. சாதாரணமா நம்ம மாதிரி இருக்கிற வாழ்க்கை ஏதோ உத்தியோகம் போயிடுச்சுன்னா இவனா எங்கேயாவது ஹவுசிங் லோன் போட்டு வீடு வாங்கியிருந்தான்னா தன் சொந்த கிரகத்தில் ஏதோ மோரிஞ்சா சாப்பிட்டுட்டாவது இருக்கலாம். இந்திரனுக்கு இந்த ஸ்தானத்தோடு சேர்ந்து பர்கசிட்டாக வந்தது தான் வாசஸ்தானம் எல்லாமே. அதனால ஸ்தானம் போயிடுச்சுன்னா சாப்பாட்டிலேருந்து வஸ்திரத்துலேருந்து தீர்த்தத்துலேருந்து இருக்கிறதுக்கு இடத்துலேருந்து எல்லாத்துக்கும் சதிகணத்துவம் போட வேண்டியதுதான். இந்த ராஜ்யத்தை சரியாக ஸ்திரமாக அடைய முடியாத ஒரு புருஷன், அதெல்லாம் கூட பொறுத்துன்றுவள் ஒரு ஸ்திரீ. ஆனால் ஒரு ஸ்திரீயால் ஜீர்ணமே பண்ண முடியாத தோஷம், தன்னை தவிர வேற ஒரு ஸ்திரீ இடத்துல புருஷனுடைய அபிமானம் போயிடுச்சுன்னா அதை தான் அவளால் ஜீர்ணமே பண்ண முடியாது. அந்த ஒரு பெரிய தோஷம் இந்திரன்ட்ட இருக்கு. அகல்யாட்ட போய் விபரீதமாக பழகி விட்டான். இருந்தாலும் அவனை தெய்வமாக நினைச்சு கைங்கரியம் பண்ணதுனால்தான் இந்திரனுக்கு தான் சாரித்திரத்தில் குறைவு. இந்திரனுடைய பத்னியான சச்சின்னு சொல்றவள், இந்திராணிக்கு தான் சச்சின்னு பேரு. அவ பெரிய மகாபதி விட்ட சதாசி மகாபாகா சக்கரம் சமுபதிஷ்டதி மகாபாகான்னு ஏன் சொல்கிறான்னு சீதா கல்யாண காலத்தில் சொன்னேன். எப்படி ஒரு ஸ்திரீ தன் புருஷனை தவிர வேற ஒரு புருஷனை மனசால கூட நினைக்காமல் இருந்தாதான் அந்த பதிவிரதா தர்மமும் அந்த மாதிரி புருஷனும் தன் பத்னியை தவிர வேற ஒரு ஸ்திரீயை மனசால கூட நினைக்காமல் இருந்தாதான் அந்த பத்னி அப்பேற்பட்ட புருஷன் அடைஞ்ச பத்னியை தான் மகாபாகான்னு சொல்லலாம். சீதை மகாபாகான்னு சொல்லுவான், ஏன்னா ராமன் ஏகதார விரதன். மந்தோதரி அந்த மகாபாகான்னு சொல்ல முடியல. இவ மகாபதிபதியாக இருந்தாலும் ராவணன் பல ஸ்திரீகள்ட்ட மனசை திரிய விட்டவனாச்சே. அதே மாதிரி தானே இந்திரன் இவளை போய் மகாபாகான்னு சொன்னானா இங்கே வேற காரணத்துக்காக சொல்லியிருக்க. இந்திரனுக்கும் இந்திராணிக்கும் ஒரு புள்ள ஒரு பொண், ஜெயந்தன்னு ஒரு புள்ள, ஜெயந்தின்னு ஒரு பெண். இந்த ஜெயந்திங்கிற பெண்ணை பகவான் ரிஷபாவதாரம் பண்ணும்பொழுது ஜெயந்தியை ரிஷபருக்கு விவாகம் பண்ணி கொடுத்தார். ஜெயந்திக்கும் ரிஷபருக்கும் 100 பிள்ளைகள் பிறந்தார்கள். அதில் மூத்த பிள்ளையாக சிரேஷ்ட குண சம்பந்தனாக தோன்றவர் தான் பரதயோகீஸ்வரர். இது பாகவதத்தில் இருக்கு. ஏஷாம் கிஷிதீஷோ பரதோக்ரஜன்மா ஜிதேந்திர தத்தம் கமனீம் ஜெயந்தீம் அதோத்வசன் ஆத்மரதாசயோபி அஜீஜனஸ்தத்ர சதம் தனூஜான் ஏஷாம் க்ஷிதீஷோ பரதோக்ர ஜன்மா. பகவானையே மாப்பிளையாடையக்கூடிய பாக்கியம் அடைஞ்சதுனால இவ்வளோ மகாபாகா யதாசி மகாபாகா சக்ரம் சமுபதிஷ்டதி அருந்ததி வசிஷ்டஞ்ச. வசிஷ்டருக்கு வாழ்க்கப்பட்ட அருந்ததி அவளுக்கு என்ன குறைனாள்? வசிஷ்டர் ரொம்ப பெரியவர், பிரம்மரிஷிகளுக்குள்ள முதல் ஸ்தானம். இன்னைக்கு கான்ஸ்டிடியூஷனில் பிரைம் மினிஸ்டருக்கு கொடுத்துருக்கக்கூடிய பொசிஷனை
ஃபஸ்ட் அமங் ஈக்குவல்ஸ்னு சொல்கிறா. இந்த ஃபஸ்ட் அமங் ஈக்குவல்ஸுங்கிற கன்செப்டானது எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தேன்னா வேதத்திலேருந்து வந்திருக்கு. வசிஷ்ட சமானானாம் பவதி, சமானமாக ஒரே யோக்கியத்தோடு இருக்கக்கூடியவர்களுக்குள்ள வசிஷ்டரை போல ஃபஸ்ட் அமங் ஈக்குவல்ஸ். அவ்வளோ பிரிவன் மகாதபஸ்வி, ரொம்ப மகாத்மா, அனுகிரக சக்தி கொண்டவர், எல்லாம் வாஸ்தவம் தான். ஆனால் ஈ மேக்ஸ் ஃபார் எ வெரி புவர் ஹஸ்பண்ட். ஏன்னா கார்த்தாலேருந்து ராத்திரி மட்டும் ஒரு நாளைக்கு 20 மணி நேரம், 21 மணி நேரம் மூக்கை பிடிச்சுட்டே இருக்கார், ஜபங்கிறார், ஹோமங்கிறார், யஜ்யங்கிறார். பத்னிகிட்ட ஒரு 5 நிமிஷம் உட்காந்து பேசுறதுக்கு அவகாசம் இல்லை. அப்படி இருக்கக்கூடிய பர்த்தாவை தெய்வமாக நினைச்சதுனால்தான் இந்த அருந்ததிக்கு இவ்வளவு பெருமை. அருந்ததி வசிஷ்டஞ்ச, இந்த 11 பதிவிரதைகளில் அருந்ததிக்கு தனியாக ஒரு ஸ்தானம். கல்யாணம் ஆனப்புறம் சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிற விஷயத்தை நான் சொல்கிறேன். அப்பா அம்மாவா பார்த்து பண்ணி வைக்கக்கூடிய கல்யாணத்தில் சாஸ்திரத்துக்கு கட்டுப்பட்டு நாம் இருக்கணும்னு சிந்தையோட குழந்தைகளும் ஈடுபடக்கூடிய கல்யாணங்களில் இதை அனுஷ்டானம் பண்ணால் ஸ்ரேயஸாக இருப்பா குழந்தைகள். கல்யாணம் கழுத்தில் தாரி ஏறுத்துனா உடனே பேசிட்டு இருக்காதே. ராத்திரி சந்திர தரிசனமாக மட்டும் ஒத்தருக்கு ஒத்தர் பேசிக்கப்படாதுன்னு இருக்குது. ஏதாவது கன்வே பண்ணிக்கணும்னா பாக்கி இருக்கிறவாளோடு பேசலாம். இந்த பெண் புருஷனோடு பேசப்படாது, புருஷன் பத்னியோடு பேசப்படாது. ஒரு சில மணி நேரங்கள் ராத்திரி சந்திர உதயம் பரியந்தம், நட்சத்திர உதயம் பரியந்தம் தானே. வேறு யாராவது ஒருத்தர் மூலமாக, சகோதரர் சகோதரி மூலமாக ஏதாவது கன்வே பண்ணிக்கலாம். டைரெக்டாக பேசிக்கப்படாது. முத முதல்ல பேசிக்கிறது எப்படி இருக்கணும்னா, நீங்கள் துருவ நட்சத்திரத்தை பார்த்தீங்களான்னு கேட்கணும். இந்த பெண் இந்த துருவ நட்சத்திரம் கான்ஸ்டண்ட்டாக இருக்குது, போல் ஸ்டார்னு சொல்லுவார். இன்றைக்கி 20 வயசில் எவ்வளவு இருக்குது, அழகாக இருக்குது, பார்த்தா யாருக்காக இருந்தாலும் ஆசை வரும் அந்த சரீரத்தில். 50 வருஷம் கழித்து, 60 வருஷம் கழித்து முகமெல்லாம் ஒரு அடியாக சுருங்கி போய், கண் பார்வை மங்கி போய், உடம்பெல்லாம் தள்ளாடி போகிற பொழுது, இன்றைக்கி 20 வயசில் 25 வயசில் எந்த ஒரு பிரியம் இருக்கோ அதே பிரியம் 75 வயசுலேயோ 80 வயசுலேயோ அப்படியே இருக்கட்டும். ஏன்னா அந்த பிரியமானது வெளியில் இருக்கக்கூடிய மாம்ச பிண்டமாக இருக்கக்கூடிய சரீரத்துக்காக வச்ச பிரியம் இல்லை, உள்ளே இருக்கக்கூடிய யுனீக் ஹியூமன் பர்சனாலிட்டிக்காக வச்ச பிரியமானது. அதனால் துருவ நட்சத்திரம் எப்படி ஒரே இடத்துல ஸ்திரமாக மாறாமல் இருக்கோ அந்த மாதிரி உங்கள் பிரியம் துருவநாட்டமாக இருக்கணும் அப்படின்னு சூச்சகம் பண்ணி துருவ நட்சத்திரத்தை பார்த்தேடான்னு கேட்கணும். அருந்ததியை பார்த்தியா அப்படின்னு புருஷன் பத்னியை பார்த்து கேட்கணும். இந்த அருந்ததி இப்போ பெரிய மகாபதிவிருத்தியாக இருக்கா, அந்த மாதிரி நீயும் மகாபதிவிருத்தியாக இருந்து அருந்ததியால் வசிஷ்டருக்கு பெருமை தேடி கொடுத்த மாதிரி நீ ஒன்னால் இந்த குடும்பத்துக்கு பெருமை ஏற்படணும்னு இப்படி முத முதல்ல சம்பாஷணம் இப்படி தான் சொல்லியிருக்கா. அதுக்கப்புறம் நீ ஜென்மா முழுக்க பேசிட்டுருக்கலாம், யாரும் குறுக்க வரமாட்டார். ஒரு சில மணி நேரங்கள் பொறுத்து நின்றுட்டா அப்புறம் நன்னா சௌக்கியமாக இருக்கலாம் தாம்பத்தியம். இப்போ முன்னாடியே எல்லாரும் பேசினுடுறா, கல்யாணம் ஆனப்புறம் பேச மாட்டேங்கிறா. மை லாயர் வில் டாக் டு யுவர் லாயருங்கிறான். என்ன பிராரப்தம் பாருங்க, நம்ம தேசத்தில் இந்த மாதிரி ஒரு சமம் வரப்படாது. தர்மம் ஒன்று இருக்கு, ஈஸ்வரன் ஒருத்தன் இருக்கான், ஒரு நீதி முறை இருக்குதுன்னு நம்பக்கூடியவர்களாவது இந்த மாதிரி இந்த விவாகத்தை ரத்து பண்ணுறதுங்கிற எண்ணமே மனசில் வரப்படாது. இது 1000 காலத்து பயிர், அக்னியுடைய சாட்சிகமாக, அது அக்னி சாட்சிகமாக ஏற்பட்ட விவாகத்தை வேற ஒருத்தர் பிரித்து வைக்க முடியாது. ஒரு தம்பதிகளுக்குள்ள ஏதோ மனஸ்தாபம் கொஞ்சம் பெருசாகிடுது. அந்த பெண்ணுடைய அப்பா அம்மா, அந்த அப்பா அம்மா ரத்து பண்ணக்கூடிய அளவுக்கு பெண்ணை தூண்டி விடக்கூடிய நிலையில் போயிட்டா. பெண்ணும் பெண்ணுடைய அப்பா அம்மாவும் மகா பிரிவாழ்த்து வந்தா, தன்னுடைய குறைய சொல்லி அழுதா. நீ போய் காமாட்சியை தரிசனம் பண்ணிட்டு வாமான்னு அந்த பெண்ணை கூப்பிட்டு அனுப்பினார் பெரியவர். உடனே அப்பா அம்மாவும் கிளம்பினான். நீங்கள் இங்கே இருந்தோ அவ்வளோ மாதம் தானே நான் போக சொன்னேன். அங்கே போய் காமாட்சி அம்மனுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு பிரசாதத்தை கொடுக்கறதுக்காக அந்த அர்ச்சகர் வரும்போது 2 பேரும் சேர்ந்து வாங்கிங்கோன்னார். இவளுக்கு தெரியாது பின்னாடியே புருஷன் அவங்க வந்திருக்கார். 2 பேரும் இது ஏதோ காமாட்சியுடைய உத்தரவு நினைச்சிருந்து அந்த பிரசாதத்தை வாங்கிட்டா. நடந்தே காமாட்சி அம்மன் கோவிலேருந்து மடத்துக்கு வரத்துக்குள்ளே அவளுக்கு இருக்கக்கூடிய சின்ன மனஸ்தாபங்கள்லாம் கரைஞ்சி போயிடுச்சு. அல்டிமேட்லி பிரியம் இருக்குது, வேற யாரோ தூண்டி விட்டு ஏதோ மனசு கெட்டு போயிடப்படாது. பெரியவாள்கிட்ட வந்தால் வந்த உடனே காமாட்சியை தரிசனம் பண்ணிட்டியான்னு கேட்டா. இப்போ பெரியவா 2 பேருக்கும் உபதேசம் பண்ணி கல்யாணங்கிறது 1000 காலத்து பயிர், 2 பக்கத்துலேயும் விட்டு கொடுத்தாதான் நன்னா ஒத்துழைப்பாக இருக்க முடியும். தாம்பத்தியத்தை
ரெண்டு பக்கத்துலையும் விட்டு கொடுக்கணும், யாரும் முரட்டுத்தனமாக இருக்கப்படாது, இப்படி எல்லாம் யுதோபதேசம் பண்ணி பிரசாரம் கொடுத்து அனுப்பிச்சுட்டார். அதனால அருந்ததியை போல பெரிய மகாபதிபதியாக இருக்கணும்னு இந்த பெண்ணை பார்த்து பிரார்த்திக்கக்கூடிய மந்திரமாக இருக்கு. இதுதான் இந்த கல்யாணத்தில் விவாக மந்திரங்களில் சொல்லியிருக்கக்கூடிய கிரமம். துருவதர்சனம்னு பேர். இப்போ நாலு நாள் கல்யாணம் ஆகுது, ஒரு நாள் ஆச்சு, ஒரு நாள் கல்யாணம் ஒரு முகூர்த்தமாக போயிடுத்து. பார்த்தாலேயே எல்லாத்தையும் மைண்ட் அப் பண்ணுறதுன்னா துருவனை எப்போ பார்க்கறது? சாயங்காலம் நட்சத்திர உதயம் ஏற்படுறதுன்னா துருவதர்சனம் தெரியணும். அருந்ததி வசிஷ்டஞ்ச ரோகிணி சசினம் யதா, சந்திரனுக்கு வாழ்க்கப்பட்ட ரோகிணி அவளுக்கு என்ன குறை நாள்? ஒரு பெண்ணுக்கு வேற சிரமங்கள்லாம் பொருத்தமுள்ளோம், சக்கலத்துகளோடு சேர்ந்து வாழறதுன்னா கஷ்டம். அது இவளுக்கு ஒத்தி இல்லை. 26 சக்கலத்துகள், 27 பேர் அக்கா தங்கங்கள் ஒரே புருஷனுக்கு வாழ்க்கப்பட்டு 27 அக்கா தங்கங்களும் 27 சக்கலத்துகளாக மாறிவிட்டார். ரோகிணி 26 சக்கலத்துகளோடு சேர்ந்து இருக்கிறோடு கூட பர்த்தாவை தெய்வமாக நினச்சி கைங்கறி மண்டு வந்தவள். அது மாத்திரம் இல்லை, அவளுக்கு வேற என்ன குறைனா, சாதாரணமாக ஒரு தலைமுறை முன்னாடி பார்த்தேன்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கா, அவள் வெளியில் வேலைகள் போல மத்தியான வேலையில் ஏதாவது உருப்படியாக ஏதாவது காரியம் செய்யணும். நம்ம பாட்டி காலத்தில் தான் முறத்தை வச்சுட்டு நெல்லை புடச்சின்னு அரிசி கோதுமை எல்லாம் புடச்சி சுத்தம் பண்ணுவா. இப்போ எல்லாம் சுத்தம் பண்ணி க்ளீனாக பாலித்தீன் பேக்கெட்டில் வந்துடுது, ஃபோன் பண்ணால் எவனும் டெலிவரி பண்ணிட்டு போயிடுறான். அந்த வேலையெல்லாம் இல்லை. என்ன பண்ணுவா? மத்தியானம் குங்குமம் தயார் பண்ணுவா. இல்லை ரொம்ப குளிராக இருக்கக்கூடிய பிரதேசமாக இருந்தால் ஸ்வெட்டர் நிட் பண்ணுவா புருஷனுக்கு ஆசையாக தன் கையால். கடையில் போனால் ரூபா கொடுத்தா கிடைக்கும், அது வேறு விஷயம். இட்ஸ் அ லேபர் ஆஃப் லவ். என்னுடைய பிரியத்தை காட்டுறதுக்காக அவருக்கு பிடிச்ச ஒரு கலரில் நிட் பண்ணி அவர் போட்டுட்டார்னா ஒரு பரம சந்தோஷம், ஒரு எமோஷனல் சாட்டிஸ்ஃபேக்ஷன், சென்டிமெண்டல் சாட்டிஸ்ஃபேக்ஷன். அந்த மாதிரி ஒரு ஸ்வெட்டர் நிட் பண்ணலாம்னு சொன்னால் ரோகிணிக்கு அது முடியல. என்ன, இன்றைக்கி எடுத்த அளவு நாளைக்கு பொருந்தலை, நாளைக்கு எடுத்த அளவு நாளைக்கு பொருந்தலை. க்ஷயரோகக்காரனாக இருக்கான். க்ஷயரோகம்னா தேஞ்சு போகிறது. அது கிருஷ்ணபக்ஷம் முழுக்க தேஞ்சுட்டே இருக்க, அப்புறம் அடுத்த பட்சம் சுக்லபக்ஷம் முழுக்க வளர்ந்துட்டே இருக்க. இப்படி க்ஷயரோகியாக இருந்தாலும் அவரை தெய்வமாக நினைக்கக்கூடிய ரோகிணி சசினம் யதா லோபா முத்ரா யதாகஸ்தியம் சுகன்யாச்சவனம் யதா. லோபா முத்ரா அகஸ்தியருக்கு வாழ்க்கப்பட்டவள். அவளுக்கு என்ன குறை நாள்? அகஸ்தியர் ரொம்ப தபஸ்வி, பரமேஸ்வரனுக்கு துல்லியமான யோகியதை கொண்டவர், எல்லாம் வாஸ்தவம் தான். ஆனால் அவர் அங்குஷ்டாபியானமான இப்படி இருக்க, இவன் நார்மல் சைஸ்ல இருக்க. ஒரு கோவில் குளம் சுவாமி தரிசனத்துக்கு கூட புருஷனோட போக முடியல. ஊர்ல இருக்கிறவாழ்லாம் மேலும் கீழும் பார்க்கறா. அதெல்லாம் குறையா நினைக்காமல் இப்படி ஒரு தபஸ்வியான பர்த்தா நமக்கு கிடைச்சாரேன்னு லோபா முத்ரா யதாகஸ்தியம் சுகன்யா சவனம் யதா. இந்த சுகன்யங்கிறவள் இக்ஷ்வாகு வம்சத்தில் ஷரியாதி என்ற ராஜாவுக்கு பெண்ணாக பிறந்தவள். பாகவதத்தில் 9வது ஸ்கந்தத்தை இந்த சரித்திரம் இருக்கு, பாரதத்திலையும் இருக்கு. 5 குழந்தையாக இருக்கக்கூடிய சுகன்யையும் அவளுடைய சில தோழிகளையும் தன்னுடைய சில சிப்பந்திகளையும் அழைச்சிட்டு காட்டில் போயிருக்கார் ஷரியாதி. அங்கே பிருகு பரம்பரையில் வந்த செவனர் என்ற மகரிஷி ஒரு தபஸில் உட்கார்ந்துன்னு எறும்பு புத்து வந்து அவருடைய சரீரத்தை மறைச்சிருக்கு. குழந்தைகளோடு சேர்ந்து 5 குழந்தை சுகன்யா விளையாடின்னு இருக்கிற போது இவருடைய ரெண்டு கண்ணு மாத்திரம் படித்து படித்து படிச்சுன்னு மின்னருது அந்த எறும்பு புத்துக்கு நடுவுலேருந்து. ஏதோ மினுமணி பூச்சி நினைச்சிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய துரும்பெடுத்து லேசாக வருடினால் ரத்தம் பீறிட்டு வந்துடுச்சு. மகான்களுக்கு ஏதாவது அபச்சாரம் பண்ணிவிட்டா அவள் ஒன்று சாபம் கொடுக்கணும்னே அவசியம் இல்லை. நாம் பண்ணியிருக்கக்கூடிய அபச்சாரமே நம்ம மேலே பூமராங்க ஆகிடும். உடனே ஷரியாதியோட கூட வந்திருக்கிறவா எல்லாருக்கும் மகோதரம்னு ஒரு வியாதி வந்து பாதிச்சுடுச்சு. மகோதரம்னா ஆப்ஸ்டினேட் கான்ஸ்டிபேஷன், மலமூத்திர விசர்ஜனம் பண்ண முடியாத ஒரு வியாதி. என்ன அவஸ்தை நினச்சி பார்க்க முடியுமா? அப்படி ஒரு பெரிய வியாதி வந்துடுச்சு. உடனே எல்லாரையும் கூப்பிட்டு கேட்டார், யாராவது ஏதாவது மகானுக்கு அபச்சாரம் பண்ணலாம். வைத்தியர்களுக்கெல்லாம் கூப்பிட்டு சிகிச்சை பண்ண சொன்னால் வந்த வைத்தியர்கள் எல்லாருக்குமே இந்த மகோதர சிரமம் வந்துடுச்சு. ஒரு 100 20 பேருக்கு வந்துடுச்சுன்னா எபிடமிக்னு பேர். 100 60-70 பேருக்கு வந்துவிட்டா பேண்டமிக். இப்போ ரொம்ப வார்த்தை அடிபட்டுட்டே இருக்க. 100 வந்துடுச்சுனாக்க அது என்னன்னு சொல்கிறது? தெய்வ குத்தம் ஏதோ இருக்குதுன்னு தெரிஞ்சுட்டு ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு விசாரித்தார். இந்த சுகன்யா சொன்னால் யார் ஏதோ ஒரு
மினுமினு பூச்சி நினைச்சுன்னு ஒரு துரும்பாத தேசாத்தோட்டே ரத்தம் பெருட்டு அடிச்சது, பயந்து வந்துட்டேன்னா. உடனே சிவனருடைய ஆசிரமத்துக்கு ஓடினார் ராஜா. அவர் தபஸு கரைஞ்சு, ஆனால் உள்ளே எறும்பு புத்துக்குள்ளேயே இருக்கார். வல்மீகாந்தர் ஹிதம் முனிகி காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணாள். நான் ஷரியாத்தின்னு பேரு, சூரிய வம்சத்து ராஜா. என்னுடைய குழந்தை சுகன்யா இவள், இவள் தெரியாதனமா ஏதோ அபச்சாரம் பண்ணிவிட்டா. நீங்கள் பெரிய மனசு பண்ணி இவளை மன்னிச்சு எங்களுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணி இந்த வியாதி நிவர்த்தி ஆக முடியும், அனுகிரகம் பண்ண வந்து கேட்டார். அவர் சொன்னார், நான் ஒன்றும் சாபம் கொடுக்கல, உன் குழந்தை பண்ணி இருக்கக்கூடிய அபச்சாரத்தால் வந்திருக்கு, நான் என் தபஸால் அந்த வியாதியை போக்கி வச்சுடுறேன். ஆனால் இப்போ ரெண்டு கண்ணிலையும் பார்வை எழுந்துட்டேன். ஒரு தீர்த்தம் வேணும்னு சொன்னால் கூட வேற ஒருத்தர் கையை எதிர்பார்க்கும்படியா இருக்கு. உன்னுடைய பெண்ணை எனக்கு விவாகம் பண்ணி கொடுத்துருன்னு கேட்டார். அவர் ரொம்ப வயது முதிர்ந்தவர், எலும்புந்தோலுமா இருக்கார், கண் ரெண்டும் பார்வை வேற இல்லை. இவ்வளோ அஞ்சு வயசு பிஞ்சு குழந்தை, வேற விதமாக கேட்கப்படாதா? ராஜாட்ட பதினாயிரக்கணக்கான ஆட்கள் இருக்கா, யாரோ ஒரு மூணு பேரை எட்டு எட்டு மணி நேரம் பேரா டியூட்டியா ஆன் டியூட்டி அச்சவனாசிரமம்னு மஸ்டர்ல எழுதி ஒன்னாம் தேதி ஆச்சுன்னா அவன் குடும்பத்துக்கு சம்பளம் அனுப்ப முடியா ஏற்பாடு பண்ணா? ராஜாவுடைய உத்தரவில் யாராவது ராஜாவை கேள்வி கேட்கறதுக்கு ஆள் உண்டா? நாலாவது ஒரு ஆளை வேணும், லீவ் ரிசர்வ் ஆவானான்னு வச்சுக்கோ. அப்படியெல்லாம் இருபதாவது நூற்றாண்டுல நடந்திருக்கு. சில கம்பெனிஸ்ல சில எம்ப்ளாயீஸ் சந்தையா இருக்கிறவா, சிகையோட கச்சத்தோட இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் மகா பிரிவாளுக்கு கைங்கர்மனத்துக்காக அந்த கம்பெனிஸ்ல இருந்து டிப்யூட் பண்ணி ஒன்னாம் தேதி சம்பளம் போயிடும். அவ குடும்பத்துல சாபத்தை பத்தி கவலைப்படுவான்னா பெரியவாளு கைங்கரியம் பண்ணா போறோம். இருபதாவது நூற்றாண்டுல அப்படி நடந்திருக்கு. இது பூர்வ யுகத்துல ராஜா அப்படி பண்ணிருக்கப்படாதோ? மகான்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு காரியத்தை செய்யணும் நினைப்பாள். அது என்னன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. மகாராஜா யோஜனை பண்ணல. இந்த மாதிரி ஒரு மகானோடு சேர்ந்து ஒரு வருஷமா ஒரு மாசமோ ஒரு வாரமோ ஒரு நாளோ ஒரு முகூர்த்தமோ ஒரு க்ஷணகாலமாவது வாழறதுக்கு ஒரு பாக்கியம் நம்ம குழந்தைக்கு கிடைச்சதுன்னா அதுதான் அவளுக்கு பெரிய பாக்கியம்னு அங்கேயே குழந்தைய விவாகம் பண்ணி கொடுத்துட்டாள். இவருக்கு வியாதிகள்லாம் நிவர்த்தி அடுத்து அவ ராஜ்யத்துக்கு போயிட்டாள். சுகன்யா சவனம் பிராபிய முனிம் பரமகோபனம் தோஷயாமா சச்சித்தக்ஞா அப்ரமத்தானுவிருத்திபிகி. இந்த சிவனம் ரொம்ப கோபிஷ்டரம், ரொம்ப கோபிஷ்டர்னு ஆசை தான் அபச்சாரம் வந்துடும். சுகாச்சாரியா சொல்லியிருக்கிறதுனால சொல்கிறேன். இங்கிதம் பார்த்து பார்த்து மனசு அறிந்து பார்த்து பார்த்து கைங்கரியம் பண்ணாள். பல வருஷங்கள் ஆயிடுத்து. பதினாறு வயசு யுவதி, ஷி இஸ் இன் த ஃபுல் ப்ளூம் ஆஃப் யூத். இவர் என்ன பண்ணார், இவளுக்கு அனுகிரகம் பண்ணம்னு திருவுள்ளம் கொண்டு அஸ்வினி அவர்களை கூப்பிட்டாள். எனக்கு நீங்கள் யௌவனத்தை கொடுத்து என்னை பதினெட்டு வயசு யுவாவாக மாற்றுங்க. உங்களுக்கு பதிலுக்கு நான் சோமயாகத்தில் சோமரசத்தை பானம் பண்ணக்கூடிய உரிமையை வாங்கி தரேன். எதிர்த்தாப்புல ஒரு குளத்தை காட்டி இதில் ஸ்நானம் பண்ணுங்கனாள் அஸ்வினி தேவர்கள். ஸ்நானம் பண்ணிட்டு வரபோது பார்த்தா மூணு பேர் மூணு சிவனர்கள் நிற்கிறாள். இது சுகன்யாவுடைய பாதிபிரித்தத்துக்கு பெரிய பரீட்சை. உடனே என்ன பண்ணாலும், யார் தன்னுடைய பர்த்தான்னு தீர்மானமா தெரியணுமே. திஸ் இஸ் ஒன் இஷ்யூ ஆன் விச் நோ உமன் கேன் அஃபோர்ட் டு மேக் அ மிஸ்டேக். அஸ்வினோ சரணம் ஜயோ. அஸ்வினி தேவர்களை சரணாகதி பண்ணாள். சரணாகதிக்கு கட்டுப்படாத தெய்வமே கிடையாது. ரெண்டு பேருக்கு மாத்திரம் கண் அமைக்காமல் இருக்கு, கால் பூமியில ஸ்பர்ஷம் பண்ணாமல் இருக்கு, உடம்புல வேர்வை இல்லாமல் இருக்கு. அவெல்லாம் தேவ வர்க்கத்தை சேர்ந்தவர்கள்னு தெரிஞ்சுண்டு கண் எமைக்கக்கூடியவர், கால் பூமியில ஸ்பர்ஷம் பண்ணக்கூடியவர் தான் தன்னுடைய பர்த்தா அசல் சிவனன்னு தெரிஞ்சுண்டு சந்தோஷப்பட்டாள். அவளும் அஸ்வினி தேவர்களும் இவளுடைய பாதிபிரத்தத்தை மிச்சு இவளை வெளியில வரும்போது தடாகத்திலேருந்து ஸ்நானம் கொண்டு வரும்போது பதினெட்டு வயசு யுவாவா வந்திருக்க. ஆசிரமத்துக்கு வெளியில ஊஞ்சலை போட்டுண்டு இயற்கையாகவே பதினாறு வயசா இருக்கக்கூடிய சுகன்ய தன்னுடைய தபசக்தியான பதினெட்டு வயசு யுவாவா மாறி இருக்கக்கூடிய சிவனர் ஊஞ்சல்ல உட்காந்து சௌக்கியமா பேசிட்டு இருக்கா. ராஜா குழந்தைய கல்யாணம் பண்ணி கொடுத்ததுலேருந்து அப்புறம் புக்காத்துல வந்து பார்க்கவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாமாங்க ஆயிடுத்து. குழந்தைய பார்க்கணும்னு தேரை போட்டுண்டார். ராஜா ஒன்றும் சாதாரண ஏதோ ஒரு ஷீப்பு வாழைப்படுத்தியா வேண்டு வருவார். நல்ல உயர்ந்த ரத்னங்கள், ஆபரணங்கள், சொர்ண ஆபரணங்கள், பட்டு வஸ்திரங்கள், கம்பீரமான சால்வைகள், பழங்கள், புஷ்பங்கள், சௌபாகிய திரவியங்கள், மஞ்சக்கிழங்கு எல்லாத்தையும் நிறைய எடுத்துட்டு அங்கேருந்து ராஜா வந்தார். அப்பா வந்திருக்காரு தெரிஞ்ச உடனே குழந்தை ஓடி போய் நமஸ்காரம் பண்ணாள். நமஸ்காரம் பண்ண உடனே ஒரு கல்யாணமான பெண் நமஸ்காரம் பண்ணா அவளுக்கு அப்பாவோ அம்மாவோ ஆசீர்வாதம் பண்ணுறது என்ன பண்ணணும்? தீர்க்க சுமங்கரீபவா. இந்த ஒரு வார்த்தை தானே சமஸ்கிருத்தில் சொல்ல தெரியலேனா தொங்க தொங்க தாரியை கட்டின்ட்டு சௌக்கியமாருன்னு தமிழ்லையாவது ஒரு வார்த்தை சொல்ல வேண்டாமோ? அவர் என்ன பண்ணிவிட்டார், ஆசீர்வாதம் பண்ணாமல் முகத்தை
கோபம் வந்தவரை போல முகத்தை திருப்பி நூட்டாளாம். ஆசிஷ்ச அப்ரயுஞ்சனஹ நாதி பிரீதமனாயிவக. கோபத்தோட வந்தவரை போல முகத்தை திருப்பி நூட்டாள். நான் உங்கள்கிட்ட இந்த சீர்வரிசைகள் நான் எதிர்பார்க்கல, தீர்க்க சௌமங்கல்யத்தோட நன்னா க்ஷேமா இருமா குழந்தைன்னு ஒரு ஆசீர்வாதம் தான் எதிர்பார்த்தேன். அதுக்கு கூட அதிகாரினியா இல்லாம போயிட்டேனா அப்படின்னு வருத்தப்பட்டாள் சுகன்யா. என்ன அப்பான்னு கூப்பிடுறதுக்கு உனக்கு வெக்கமா இல்லையான்னு சீரினாரா. சிகீர்ஷிதம் தே கிமீதம் பதிஸ்துவயா பிரலம்பிதோ ஏன லோக நமஸ்கிருதோ முனிகி எத்வம் ஜராகிரஸ்தமசதி அசம்மதம் விகாயஜாரம் பதி விகாயஜாரம். நான் எப்பேற்பட்ட ஒரு மகானுக்கு உன்னை விவாகம் பண்ணி கொடுத்தேன், அவரை விட்டுட்டு யாரோ தெருவில் போகக்கூடிய ஒத்தனை அழைச்சி வச்சு உட்கார்ந்துட்டு இருக்கியே. விகாயஜாரம் யத பத்ரபாகுலம் பிதுஷ்ச பர்த்துஷ்ச நயஸ்ய தஸ்தமஹ குதோமதிஸ்தே அவகதான்யச அவகதான்யதா சதாம் குலப்பிரசூதே குலதூஷணம் இதம் விகாயஜாரம் யத பத்ரபாகுலம் பிதுஷ்ச பர்த்துஷ்ச நயஸ்ய தஸ்தமஹ. உனக்கு இந்த புத்தி எங்கேருந்து வந்தது? கீழ்த்தரமான புத்தி. நீ பிறந்திருக்கக்கூடிய குலம் புகுந்திருக்கக்கூடிய குலம் ரெண்டு குலத்துக்கும் பெரிய ஒரு இழுக்க தேடி கொடுத்துட்டியேன்னு சீரினாராம். புரிஞ்சுட்டா பர்த்தா ரூபம் மாறி வயசு மாறினதுனால தெரியல அப்படின்னு தெரிஞ்சுட்டு சிரிச்சுண்டே, சயேஷதபஜா மாதா உங்க மாப்பிள்ள தான் அங்கே உட்கார்ந்துருக்க, இது பழைய காலத்து சம்பிரதாயம், என் புருஷன்தான்னு சொல்ல மாட்டான். தனக்கு புருஷனோடு இருக்கக்கூடிய உறவை தவிர பாக்கி உறவெல்லாம் யார்கிட்ட பேசுகிறாளோ அவளுக்கு இருக்கக்கூடிய உறவை தான் சொல்லுவா. அப்பாட்ட சொல்கிற போது உங்கள் மாப்பிள்ளையம்பாள், மாமனாட்ட சொன்னால் உங்கள் பிள்ளையம்பாள், குழந்தைகள்கிட்ட உங்கள் அப்பான்னு சொல்லுவாள். அது மாதிரி உங்கள் மாப்பிள்ள தான் அங்கே உட்கார்ந்துட்டு இருக்காருன்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னேன். சந்தோஷப்பட்டுண்டு மாப்பிளையும் பொண்ணையும் தேரில் உட்காந்து வச்சு திரும்பி ராஜ்யத்துக்கு அழைச்சின்னு போய் அங்கே ஒரு சோமயாகம் பண்ணி அந்த சோமயாகத்தில் அஸ்வினி தேவர்களுக்கு சோமரசத்தில் ஒரு பாகம் கொடுக்கறதுக்கு இந்த சமணர் ஏற்பாடு பண்ணி இதை பொறுக்காத இந்திரன் வஜ்ராயுதத்தை எடுத்து அவர் மேலே பிரயோகம் பண்ணம் நினைக்கிற பொழுது இவர் தன் தபசக்தியால் ஓங்கின வஜ்ராயுதத்தை கீழே போட முடியாமல் கையை கீழே இறக்க முடியாமல் ஸ்தம்பிச்சு போக முடியா பண்ணிவிட்டார் சமணர். இப்போ ரொம்ப பேருக்கு மிடில் ஏஜில் முக்கியமாக ஸ்திரீகளுக்கு ஃப்ரோசன் ஷோல்டர்னு ஒரு கண்டிஷன், ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே கையை மேலே தூக்க முடியல, இது ஃப்ரோசன் ஷோல்டர் இன் ரிவர்ஸ், தூக்கின கையை கீழே இறக்க முடியல இந்திரனால். அப்புறமா அந்த சோமரசத்தை அஸ்வினி இவர்களுக்கும் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணார். இந்த சரித்திரம் பாகவதம் பாரதத்துலாம் இருக்குது. மகாபதிமிருதியாக இருக்கக்கூடிய சுகன்யை எப்படி கோபிஷ்டராக இருந்தாலும் வயசானவராக இருந்தாலும் கண் பார்வை இல்லாமல் இருந்தாலும் பர்த்தாவ தெய்வமாக நினச்சி ஆராதிச்சதுனால பரமக்ஷேமத்தை அடைஞ்சாலோ. சுகன்யா சவனம் யதா சாவித்ரி சத்யவந்தஞ்ச கபிதம் ஸ்ரீமதி யதா. சாவித்ரி எப்படி சத்தியவான விட்டு மரண காலத்திலையும் பிரிய மாட்டாளோ, சாவித்ரி சத்தியவானுடைய சரித்திரத்தை பல அத்தியாயங்களில் மகாபாரதத்தில் ஒரு உபபருவா 108 உபபருவாவில் ஒரு உபபருவா பதிவிரதா மகாத்ம பருவான்னு மார்க்கண்டேயர் வாக்கால் எடுத்து தர்மபுத்திரருக்கு எடுத்து சொல்லியிருக்கார். விவாகம் தீர்மானமாகிற போதே சத்தியவானுக்கு இன்னும் ஒரு வருஷ காலம்தான் ஆயுசு பாக்கி இருக்குன்னு தெரியும். இருந்தாலும் மனஸ்தால சாவித்ரியுடைய தகப்பனை அஸ்வபதினு பேர், அம்மா இன்னும் ஒன்றும் யார்த்தையும் பேசலை, நிர்ணயம் பண்ணல, நீ மனசில் தீர்மானம் பண்ணிட்டு வந்திருக்கே அவ்வளோதான். அல்பாயுசா இருக்கான் சத்யவான்னு சொல்கிறார் நாரதர். வேறு யாரையாவது வர்ணம் பண்ணி என்ன, மனசால் ஒரு முறை வர்ணம் பண்ணியாச்சுதான். அவர் தீர்காயுசா இருந்தா என்ன, அல்பாயுசா இருந்தா என்ன, வேற ஒருத்தரை மனசால் ஸ்மரிக்க மாட்டேன்னு விட்டார். நாரதர் பார்த்தார் உங்கள் பெண்ணுடைய மனசு ரொம்ப தீவிரமாக இருக்குது, இந்த தர்மத்திலேருந்து அவளை பிரிக்க முடியாது, விவாகம் பண்ணி கொடுங்கன்னு விட்டாள். விவாகம் பண்ணி கொடுத்தாள். ஒரு வருஷ காலம் வேறு யாருக்கும் தெரியாது, சத்யவானுடைய குடும்பத்தில் அவள் அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ சத்யவானுக்கோ ஒரு வருஷ காலம்தான் சத்யவானுக்கு ஆயுஷ்காலம் பாக்கி இருக்குதுன்னு யாருக்கும் தெரியாது, சாவித்ரிக்கு மாத்திரம் தெரியும். ஷி ஹாஸ் டு ப்ளவ் எ லோன்லி ஃபரோ. யார்கிட்ட போய் ஷேர் பண்ணி படித, ஒரு வருஷம் முடிகிறதுக்கு 3 மிச்சம் இருக்கிற போது 3 உபவாசம் இருந்தால் இந்த சாவித்ரி இருந்த உபவாசத்துடைய அடையாளமாக தான் நாம் காரழிகார நோன்புன்னு சொல்கிறோம் பாருங்க. மாசி பங்குனி ரெண்டும் சேரக்கூடிய நோன்பு சில சமயங்களில் சீக்கிரமாக மாதம் பிறக்கும், சில சமயத்தில் ராத்திரி 10 பிறக்கும். அந்த மாதம் பிறக்கிறதுக்கு முன்னாடி மாசியிலேயே பண்ணணும். ராத்திரி 9 பண்ணக்கூடிய அந்த விரதத்துக்கு கார்த்தாலேருந்து உபவாசமாக இருப்பா ஸ்திரீகள். அது மந்திரம் ஒன்றும் கிடையாது, அடைய பண்ணி நைவேத்தியம் பண்ணி நானும் என் புருஷனும்
தீர்க்கமான ஆயுசோட சௌக்கியமா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுறதுக்கு கார்த்தாலேந்து ராத்திரி மட்டும் உபவாசம். அது வந்து சாவித்திரி ஆரம்பித்து வச்ச விரதத்துடைய ஒரு அடையாளமா இன்னைக்கும் எல்லா சுவாசனைகளும் அனுஷ்டானம் பண்ணிட்டு இருக்கா. காரளியார் நோன்பு அப்படின்னு பேரு. மூணு நாள் உபவாசம் இருந்து மூணாவது நாள் அன்னைக்குதான் அது கிரிட்டிக்கல் டே. அன்னைக்கு மாமனார் மாமியார்ட்ட அனுமதி பெற்றுக்கொண்டு வெளியில் சொல்ல முடியல காரணத்தை. நான் ஒரு வருஷம் ஆச்சு இந்த கிரகத்துக்கு வந்து காடெல்லாம் பூத்திருக்குங்கிற அந்த பூத்த காடை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். என் புருஷனோட ஒரு நாளைக்கு பேட்டு வர்றதுக்கு அனுமதி வேணும்னா பாவம் வந்தத்துலேருந்து ஒரு விஷயம் கூட கேட்கல இந்த குழந்தை. அவரை ஜாகிரதையாக அழைச்சி போயிட்டு வான்னு சொல்லி அனுப்ப அப்படி மரத்தை வெட்டின் இருக்கக்கூடிய சத்தியவானுக்கு திடீர்னு தலைவலிக்கிற மாதிரி ஒரு பாவம் ஏற்பட்டு பத்னியுடைய மடியில் படுத்துட்டு அப்படி தூங்குற மாதிரி ஆயிட்டான். அப்போதான் யமதர்மராஜாவை பார்த்தாள்னு இருக்கு. இது பெரிய விஷயம். ஒரே ஒரு நிமிஷத்தில் சங்கரமாக சொல்கிறேன். யமதர்மராஜாவை பார்த்து பேச்சு கொடுத்தாளாம். எப்போதுமே உங்கள் தூதர்கள் தான் வந்து உயிரை பறிச்சு போவான்னு சொல்லுவா, நீங்களே வந்திருக்கேளேன்னு சொன்னார். அவர் பாசத்தை போட்டு சத்யபானுடைய உயிரை பறிச்சுன்னு போகிறபோது பின்னாடியே தன்னுடைய தபஸால இவருடைய சத்தியத்தால பாதிபிரத்தியத்துடைய பெருமையால் தொடர்ந்து போனார். அம்மா யாரும் தொடர்ந்து வர முடியாது, நீ தொடர்ந்து வர ரொம்ப அழகாக பேசுகிற, உனக்கு நான் ஏதாவது வரம் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், சத்யபானுடைய உயிரை தவிர ஏதாவது வரம் கேளுன்னார். எங்கள் மாமனாருக்கு கண் பார்வை கிடைக்கணும்னால் முதல் வரத்தால் கொடுத்தேன்னால் மறுபடியும் தொடர்ந்து போனால் சாதுக்களுடைய பெருமையை ஒவ்வொரு கட்டத்திலையும் சாதுக்களுடைய பெருமையை கர்ஜிக்கிறாள். அங்கே மறுபடியும் ஒரு வரம் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், சத்யபான் உயிரை தவிர வேற ஏதாவது கேளுனால் எங்கள் மாமனாருக்கு ராஜ்யம் திருப்பி கிடைக்கணும்னா. ராஜ்யத்திழந்து மரத்தடியில் இருக்கார் திமசேனர் சத்யபானுடைய தகப்பனார். கொடுத்தேன்னார் யமதர்மராஜா. மறுபடியும் தொடர்ந்து போனால் அம்மா நீ பேச பேச உனக்கு ஏதாவது அனுகிரமன்னு தோணுதும்மா, வேற ஏதாவது வரம் கேளு, சத்யபானுடைய உயிரை தவிர வேற ஏதாவது கேளுன்னா. எங்கள் அப்பாவுக்கு உள்ள குழந்தை யாரும் இல்லை, நான் ஒத்தி தான் இருக்கேன், எனக்கு கூட பிறந்த பிராதாக்கள் நிறைய பிறக்கணும், எங்கள் பிதாவுடைய ராஜ்யத்துக்கு வாரிசு ஏற்படணும்னா. கொடுத்தேன் விட்டாள். மறுபடியும் தொடர்ந்து போனாள், அம்மா நீ கேட்ட வரங்களெல்லாம் கொடுத்துட்டேன், இனிமேல் மனுஷியாக வரக்கூடிய இடம் இல்லை, இருந்தாலும் உனக்கு ஏதாவது வரம் கொடுக்கணும்னு தோணுறது ரொம்ப அழகாக பேசுகிறேன், ஏதாவது வரம் கேளு, சத்யபானுடைய உயிரை தவிர கேளு, எனக்கும் சத்யபானுக்கும் 100 பிள்ளைகள் பிறக்கணும், நீங்கள் அனுகிரகம் பண்ணும்னால். ததாஸ்துன்னு விட்டார் யமதர்மராஜா. பின்னாடியே தொடர்ந்து போனாள், நீ கேட்ட வரங்களெல்லாம் கொடுத்துட்டேனேம்மா, நீ மாட்டில் தொடர்ந்து வரியே, மனுஷால் வரக்கூடிய இடம் இல்லையே, நான் எனக்கு இனிமேல் நீங்கள் வரம் கொடுத்தாலும் எனக்கு வேண்டாம், நான் என்னுடைய காரியத்தை முடிச்சுக்கிறதுக்காக நான் இப்போ வரலை, நீங்கள் தர்மராஜான்னு பேர், தர்மத்தை விட்டு விலகாமல் இருக்கக்கூடியவர், உங்கள் வாக்கு பொய்யா போகக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் பின்னாடி வந்துட்டுருக்கேன். யமதர்மராஜாவுக்கு 2 நிமிஷம் ஆகிச்சு புரியறதுக்கு, சத்யபானுக்கும் எனக்கும் 100 பிள்ளைகள் பிறக்கணும்னு வரம் கேட்டு அதை கொடுத்து விட்டீங்க, சத்யபானுடைய உயிரை மாத்திரம் அழிச்சின்னு போகிறேளே, நான் என்னமா திரும்பி போவேன்ன. ஆஹா, அப்போ தான் முழிச்சுட்டேன், நீ எந்த மரத்தடியில் சத்யபானுடைய ஸ்தூல சரீரத்தை விட்டுட்டு வந்தியோ அங்கே போய் பாரு, தூக்கத்திலேருந்து எழுந்திருக்கக்கூடியவனை போல எழுந்திருவன், 100 வருஷம் இல்லை 400 வருஷம் இருக்க போகிறான்னு சொல்லி அனுகிரகம் பண்ணிட்டு போயிட்டான். திரும்பி வந்து பார்த்தா ஏதோ தூக்கத்திலேருந்து எழுந்திருக்கிற மாதிரி எழுந்து உட்காந்துட்டு, இத்தனை நாயா தூங்கி போயிட்டேனே, என்ன ஏன் எழுப்பலை, யாரோ ஒருத்தன் கருத்த சரீரத்தோடு வந்தானே, கொச்சாசோ புருஷஷ்யாமகா, யார் அவன் அப்படின்னு சத்யவான் கேட்டார். சொல்ல முடியுமா, யமனுடைய குறவலையிலேருந்து உங்களை வீட்டுக்கு வந்திருக்கேன்னு சொல்ல முடியுமா? சாதாரணமாக எல்லாரும் ஒரு பப்ளிக் கன்செப்ஷன் என்னன்னாக்க, சத்யவான் உயிரை கேட்கறதுக்கு பதிலாக நமஸ்காரம் பண்ணாலும், நமஸ்காரம் பண்ண உடனே தீர்க்க சுமந்திரி பவான்னு சொல்லி விட்டார் யமன், அதனால சத்யவான் உயிர் பிழைச்சதுன்னு சொல்லுவா. வியாசர் பாரதத்தில் அப்படி சொல்லலை, எனக்கும் சத்யவானுக்கும் 100 பிள்ளைகள் பிறக்கணும்னு கேட்டார். ததாஸ்துன்னு கொடுத்து விட்டார் யமதர்மராஜா. தன்னுடைய புத்தி சாமர்த்தியத்தால் தன்னுடைய பாதிபத்தியத்தின் பெருமையால் எப்படி சத்யவான யமனுடைய ஒரு குறவலையிலேருந்து வீட்டுக்கு கொண்டு வந்தாலோ, சாவித்ரி சத்யவந்தஞ்ச கபிலம் ஸ்ரீமதி யதா சௌதாசம் மதயந்தீவ. கபிலரை விட்டு ஸ்ரீமதி எப்படி பிரிய மாட்டாளோ, சௌதாசன் சௌதாசன்னு சுதாசனுடைய புள்ள, சூரிய வம்சத்தில் வந்த ராஜா, அவனுடைய பத்னி மதயந்தின்னு பேர். அவ ஒரு சமயம் என்ன எடுத்து காட்டில் இருக்கும்போது ஒரு ராட்சசனை வதம் பண்ணிவிட்டான். அந்த ராட்சசனுடைய பிராதா பழிவாங்கணும்னு மார்வேஷத்தில் சௌதாசனுடைய ராஜ்யத்தில் ஒரு பரிசாரகனாக வேலை பார்த்தான். வசிஷ்டருக்கு பக்குவம் பண்ணி அன்னம் போடுற போது நரமாம்சத்தை பரமாறி விட்டான். ஆ கோபம் வந்துடுத்து வசிஷ்டருக்கு, நரமாம்சத்தை போட்டுவிட்டு நரமாம்சத்தை ராட்சசால் தான் சாப்பிடுவா,
நீ ராட்சதபாவத்தை அடையணும்னா. இவனுக்கு கோபம் சௌதாசனுக்கு, நான் ஒன்றும் பண்ணலையே, இந்த பரிசாரகன் எனக்கு தெரியாமல் பண்ண தோஷத்துக்கு எனக்கு பாபத்தை சம்பாதிச்சு எனக்கு ஒரு சாபத்தை கொடுக்கலாமா, நான் பதிலுக்கு சாபம் கொடுக்குறேன்னு தீர்த்தத்தை கையில் எடுத்துட்டேன். உடனே மதயந்தி எங்கேருந்து ஓடி வந்த, குரு உங்களுக்கு சாபத்தை கொடுக்கலாம், நீங்கள் குருவுக்கு சாபம் கொடுக்கலாமா, சில ரிலேஷன்ஷிப் எல்லாம் ஒன் வே டிராஃபிக்காக தான் இருக்கணும், ஏண்டா படிக்கலேன்னு பிள்ளைய பார்த்து அப்பா கேட்கலாம், நீ ஏன் 30 வருஷம் முன்னாடி படிக்கலேன்னு அப்பா பார்த்து பிள்ளை கேட்டான்னா சொசைட்டி முழுக்க ஒரே கேட்டிக்காக போயிடாதோ. அதனால சில விஷயங்கள் எல்லாம் டூ வே டிராஃபிக்கு ஈக்குவல் ரைட்ஸ் எல்லாம் அங்கே பேசப்படாது. சில விஷயங்கள் இட் ஹாஸ் காட் டு ஃப்ளோ டவுன் ஃப்ரம் ஒன் லெவல் டு தி அதர், அவ்வளவுதான். இட் கேன் நாட் பி எ ரிவர்ஸ் ஃப்ளோ, அப்படி இருக்க முடியாது. நீங்கள் சாபம் கொடுக்கக்கூடாது, நான் சாபத்துக்கு வருங்கிற மந்திரங்களை ஜெபம் பண்ணி விட்டேனே, நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டால் என் தலையில் விடுங்கோ, நான் வாங்கிக்கிறேன் சாபத்தை, நீ மகா பதிவிரதே, உண்மையில நான் சாபத்தை விடமாட்டேன், இந்த உலகத்துல எங்க பார்த்தாலும் பிரம்மஸ்வரூபமா இருக்குன்னு தன் முழங்காலுக்கு கீழே அந்த சாபோதகத்தை விட்டுண்டு கால் அவிஞ்சி போனதுனால அவனுக்கு கல்மாஷபாதன்னு காரண பெயர் சௌதாசனுக்கு. இந்த குருவுடைய சாபம் ராட்சசபாவம் அடைகிறங்கிற சாபம் கொஞ்சம் நாளில் பதிச்சு போயிடுச்சு. காட்டில் ராட்சசனா இருக்கிற பொழுது ஒரு பிராமண தம்பதிகள் ராட்சசாள் நரமாம்சத்தை சாப்பிடுவாளோன்னு அந்த பிராமணனுடைய பத்னி ஆணவுட்டும் கெஞ்சினாள், நாங்கள் அந்யோன்யமாக இருக்கோ, என் பர்த்தாவை நீங்கள் விட்டு வைங்கன்னால் கேட்காம பிராமணனை கபலீகரணம் பண்ணிட்டாள். அவள் மகாபதிவிரதை, அவள் கோபம் கொண்டு நாங்கள் அந்யோன்யமாக இருக்கிற போது வந்து எங்களுடைய சௌக்கியத்தை கெடுத்த மாதிரி நீ பத்னியோடு சேர்ந்து சௌக்கியமாக இருக்கணும்னு நினச்சா உன் தலை 100 துண்டங்களாக வெடிச்சு போயிடும்னு சாபத்தை கொடுத்துட்டாள். சில வருஷங்கள் ராட்சசபாவை முடிஞ்சு திரும்பி ராஜ்யத்துக்கு வந்தப்புறம் மதயந்திக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு விட்டு அந்தியிலேருந்து திருநீலகண்ட நாயனார் சரித்திரம்தான், சகோதர சகோதரி பாவம் தான், தாம்பத்திய வாழ்க்கை நடத்த முடியாது, அது மட்டும் குழந்தை இல்லை. அப்போதான் வசிஷ்டருடைய ஒரு நியோக கிரமத்தால் மதயந்தியுடைய கர்ப்பத்தில் ஒரு குழந்தை உருவாகிறதுக்கு வழி ஏற்படுத்தி, இது 7 வருஷ காலமாக கர்ப்பத்திலேருந்து குழந்தை வெளியில் வராத பொழுது ஒரு கல்லெடுத்து பயத்தை கீறி அதிலேருந்து வந்ததுனால அஸ்மகன்னு பேர் அந்த குழந்தைக்கு. இதெல்லாம் பாகவதத்தில் சொல்லிருக்கா, எப்படி சந்ததி கொடுக்க முடியாமல் இருக்கக்கூடிய ராட்சசபாவத்தை அடைஞ்ச அந்த சௌதாசனியும் தெய்வமாக நினைச்ச மதயந்தி வம்சம் விருத்தியாவதற்கு காரணமாக இருந்தாலோ, மதயந்தி சௌதாசம் மதயந்தி சகரம் கேசினியதா, கேசினி எப்படி சகரனை விட்டு ஒரு க்ஷண காலம் கூட பிரிய மாட்டாளோ, சகரனுடைய தகப்னாருக்கு 2 பத்னிகள், அதில் சகரனுடைய தாயார் கர்ப்பிணியாக இருக்கும்போது தகப்பனார் தேக வியோகம் அடைஞ்சு விட்டார். சக்கலத்தையே கவனிக்கும்படியாக இருந்தது. கவனிக்கக்கூடிய சக்கலத்தை கர்ப்பம் தரிக்கல, கவனிக்கப்படுகின்ற சக்கலத்தை கர்ப்பம் தரிச்சிருக்காள். அந்த கர்ப்பத்தில் வாரசு வந்தால் ராஜ்யத்துக்கு வாரசாக பிறக்கும். சக்கலத்தையும் நல்ல எண்ணத்தோடு பாதாம் பாலா போட்டு கொடுக்க போகிறா, குங்குமப் பூவா போட்டு கொடுக்க போகிறா. அவள் என்ன பண்ணால் ஆகாரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக விஷத்தை கலந்து கொடுத்தாள். கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து கொடுத்ததுனால உள்ள கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய சிசு இட் டெவலப்ட் அண்ட் இம்யூனிட்டி டு பாய்சன். பிறக்கிற போதே விஷத்தோடு பிறந்தது. கரம்னா விஷம்னு அர்த்தம் சம்ஸ்கிருதத்தில். கரேன சகஜாதகா சகரா, உடம்புல விஷத்தை வச்சிருந்தாலும் கூட அவர் தெய்வமாக நினைச்ச பத்தி கேசினி. சகரம் கேசினியதா நைஷதம் தமயந்தி, எப்படி நலனுக்கு வாழ்க்கப்பட்ட தமயந்தி நடுக்காட்டில் ராத்திரியில் எல்லாத்தையும் வஸ்திரத்தை முதற்கொண்டு ஒரு பாகத்தை பிடுங்கின்னு சொல்லாமல் கொள்ளாமல் ஓடி போன பர்த்தாவை அடையிறதுக்காக என்னெல்லாமோ பிரயத்தனம் பண்ணி பலவிதமான டெஸ்ட் வச்சு கடைசியில் அந்த நலன் பாவுகனாக இருக்கக்கூடிய நலனை பார்த்து சில கேள்விகளை கேட்கணும்னு தன்னுடைய தோழியாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை அனுப்பிச்சு வச்சு கடைசியில் இவர் ரூபம் எப்படி மாறித்து, கர்கோடகனுடைய கடிகால ரூபம் எப்படி மாறி இருக்கு, என்னத்தினால இந்த சண்டாள ரூபம் வந்தது, இதெல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு கடைசியில் மறுபடியும் நலனை அடைஞ்சாலே இந்த தமயந்தி. இது 28 அத்தியாயங்களில் நலோபாக்கியான பர்வான்னு பிரகதேஸ்வர வாக்கால் தர்மபுத்திரருக்கு உபதேசம் பண்ணிருக்காள். 108 உபபர்வாவில் ஒரு உபபர்வா பிரிஞ்சிருந்தாலும் மறுபடியும் அடைகிறதுக்கு எப்படி பிரயத்னம் பண்ணுவளோ அந்த மாதிரி நைஷதம் தமயந்தி பைஹிமீ பதிமனுவிரதா ததாக மிக்ஷ்வா குவரம் ராமம் பதிமனுவிரதா. அந்த மாதிரி இக்ஷுவாக்கு சிரேஷ்டனாக இருக்கக்கூடிய ராமனியே, நான் எப்போதும் மனசால ஒரு நாள் கூட மனசால பிரியாமல் இருப்பேன் அப்படின்னு மகாபதிவிரதையிலையெல்லாம் ஸ்மரணம் பண்ணாள். மகாபதிவிரத ஸ்மரணம் பண்ணா அது ஒன்றும் வீணா போறதில்லை. உடனே இது 24வது சர்க்கம், 25-26ல புலம்ப போறாள்.
26 கடைசியில் மகான்களுக்கு நமஸ்காரம் பண்ண போகிறாள். 27 திஜிதா சொப்னோ, 29 சுபநிமித்தானி, மேலே ஆஞ்சநேய சுவாமி ராமாயண சரித்திரத்தை மங்களகரமாக தானம் பண்ண போகிறாள். அங்குலிய பிரதானம் மேலே மேலே க்ஷேமங்கள் தான். நாளைக்கு அங்குலிய பிரதானத்தில் சுவாமி கொண்டு சேர்க்கணும். எல்லாருக்கும் இந்த கட்டத்தை கேட்டவர்களுக்கெல்லாம் இந்த மகாபதி பிரதைகளுடைய ஒரு பெரிய அனுகிரகத்தால் எல்லாருக்கும் தீர்க்க சௌமங்கல்யமும் தீர்க்கமான ஆயுஷும் சகலவிதமான க்ஷேமங்கள் ஈகலோகத்துக்கும் பரலோகத்துக்கும் இருக்கக்கூடிய க்ஷேமங்களை எல்லாம் சீதாராமச்சந்திரமூர்த்தி ஆஞ்சநேயரோடு சேர்ந்து இருந்து அனுகிரகம் பண்ணும்னு பிரார்த்திச்சு இப்போ பூர்த்தி பண்ணிக்கிறது. கமல தல மல கோமல காந்தி கல கலித மல பாலலதே சகல விலாச கல நிலய கிரமகேதி ஜல கல அம்ச குலே அகுவலய மண்டல மௌலி மலு நிலப குலாதி குலே ஜய ஜய ஹே மகிஷாசுரமத் தினி ரம்யகபர் தினி சைல சுதே பாபக துராபமதி தாபஹர ஷோ ஷோப ஸ்வாபகன மாபததுமாபதி சமேதம் துனதர தீன சுகதான கிருத தீக்ஷம் வாத புரநாதமிம மாதனுர்தவ்யே பாதபததாதரண முத பரிபூர்ணம் ஜீவமுகதேவ ஜன சேவன பலாங்கிரிம் ருக்ஷபவ மோக்ஷ கிருத தீக்ஷ நிஜ வீக்ஷம் வாத புரநாதமிம மாதனுர்தவ்யே அனந்தராமாக்கியமகி பிரணீதம் ஸ்தோத்ரம் படேத்யஸ்து நரஸ்திரிகாலம் வாதாலயேஷஸ்ய கிருபாபலேன லபேத சர்வாணி ச மங்களானி. நாராயண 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 மங்களம். கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம். மங்களோ மஸ்கரீந்திராய மகனீய குணாத்மனே அனந்தராமயதகே ஸ்ரவணானந்ததாயினே சுகசாஸ்திரஸ்வரூபாய பாராயண பராய்ச்ச ராமச்சந்திராஸ்ரயாக்கியாய சம்யமீந்திராய மங்களம். காஞ்சனாத்ரி நிபாங்காய வாஞ்சிதார்த்தப்ரதாயினே அஞ்சனாபாக்யரூபாய ஆஞ்சநேயாய மங்களம். ஜானகீகாந்தஸ்மரணம் ஜே ஜே ராம ராம ஸ்ரீ சத்குரு சுவாமினஹ. ஜே ஆஞ்சநேய சுவாமினஹ. ஜே ஸ்வஸ்தி ப்ரஜாப்ய பரிபாலயந்தாம் ந்யாயேன மார்கேண மகீ மகீஷாஹ. கோப்ராஹ்மணேப்ய சுபமஸ்து நித்யம். லோகா சமஸ்தாஹ சுகினோ பவந்து. காயேன வாசா மனசா இந்திரியேர்வா புத்தியா ஆத்மனா வா ப்ரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மி நாராயணாய ஏதி சமர்ப்பயாமி. ஸ்ரீராமச்சந்திரஹாஷிதபாரிஜாதக சமஸ்த கல்யாண குணாபிராமஹ. சீதா முகாம்போருக சஞ்சரீக நிரந்தரம் மங்களமாதனூது. த்வதீயம் வஸ்து ராஜேந்திரா துப்யமேவ சமர்ப்பகே தேன த்வதங்கிரி கமலே ரதிமே எச்ச சாஸ்வதி. யதக்ஷர பதப்ரஷ்டம் மாத்ரா ஈனந்து யத்பவே தத்சர்வம் க்ஷம்யதாம் தேவ. நாராயண நமோஸ்துதே. விசர்கபிந்து மாத்ராஶ்ச பதபாதாட்சராணி ச ந்யூனானி ச அதிரிக்தானி. க்ஷமஸ்வ புருஷோத்தம க்ஷமஸ்வ ரகுநந்தன க்ஷமஸ்வ குருசத்தம க்ஷமஸ்வ ஹரிசத்தம. விக்னேஷாச்சுத கோவிந்த மாதவானந்த கேசவ கிருஷ்ண விஷ்ணு ரிஷிகேஷ வாசுதேவ நமோஸ்துதே. ஸ்ரீஹரயே நம. குருவாஜுரப்பா சரணம். நாராயண அகில குரு பகவன் நமஸ்தே. வாசுதேவா காமாட்சி குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி குருவரிய பாதுகே சரணம்.